சார் ஸ்டார்ட் பண்ணலாங்களா 2 மினிட்ஸ்ல ரெடி ஆகும் மேடம் ஓகேங்க சார் Good evening and warm welcome to one and all present for this webinar today on behalf of Legal Eagles and Learn Law. And a warm welcome to the most respected Honorable District Judge A.S. Ravi sir. Let me welcome all the judicial officers past and present, the senior advocates, junior advocates, the law students, everyone who wants to join us in this journey of knowledge gathering. I welcome each and every one of you today for this webinar. Let me read out the profile of the most respected honorable judge. And one happy news is that he passed out the law college from the very same Madras Law College in the very same year which I also passed out. It is a great honor to read out your profile, sir. My dear friend and partner, Mrs. Rita Mary Suganti, is your classmate. It is a very sweet and pleasant news for me. Thank you, sir. Mr. Honorable Judge A.S. Ravi is the special judge, special courts of the Tamil Nadu Protection of Interest of Depositors Act cases in Coimbatore. Right now he is in Coimbatore and connecting with us, but he is basically from Chennai. He belongs to Tambaram of Chennai. He has finished his UG and BSc and he has done his master's in law. And he finished and he completed from the Madras Law College and enrolled in the year 1993 in the roles of Bar Council of Tamil Nadu and Puducherry, and he practiced mainly on the civil side. And his respected seniors are Mr. M. K. Rangarajan and M. K. Murli, advocates from Poonamalli, and joined judicial service in the year 2000. Served as judicial magistrate at Ulundurpet and Mayiladuthurai. Served as district munsif at Virudhachalam and Trichy. Promoted as sub-judge in 2012 and served at Nagarkoil camp courts at Kuluthurai and Thakkalai, Padmanabhapuram and Neyveli. Served as chief judicial magistrate in Ariyalur, Kadalur and Coimbatore, and promoted as district judge in the year 2019. And now at present he is in Coimbatore as a special judge, special courts for Tamil Nadu Protection of Depositors Act. And in fact, his profile is not going to stop with this. He's going to decorate the highest court of our country one day with this great profile. And he's well versed both in civil and criminal jurisdiction. So today, the topic, Mr. Ravi is going to, the Honorable Judge Ravi is going to deal is law on execution in general. Because a lot of our webinar series, we started this webinar series on June 14th, and now it is almost that we are nearing 1 month. When I requested, he immediately accepted me, and he was so humble and simple, and he chose this topic, and this topic had such a following. So many people, more than 200 and 250 have registered with us. Today, the topic, law and execution in general, by Honorable Judge A.S. Ravi for you now. Thank you, sir. We welcome you, and over to you, sir. Thank you, madam. Thank you. I'm also happy that happy to see you all, madam. Particularly, you are also my batchmate along with Mrs. Rita. Thank you, Mrs. Roja, madam, and Mr. Chandru, Advocate Pondicherry, who introduced me to both madams. Thank you to all the audience here. This session is particularly aiming to the juniors only, not for seniors. That is why I have taken this subject, though it is a very tough subject. Just I want to share my experience with in a smooth way. Let us try, madam. Thank you, madam. Execution in general. In the topic which you have been talking about. Execution chapter order 21 rule 1 to 106, then the sections are pole
என்ன ரூல்ஸ் ஆஃப் ப்ராக்டிஸ் இதெல்லாம் சேர்ந்தா இந்த ஒரு செஷன்ஸ்ல முடிக்க முடியுமானா நிச்சயமாக வாய்ப்பு இல்லை. அதனால வாட் ஐ ஹவ் பிளான்டு இது இதுக்கு ஒரு 4 செஷன்ஸ் ஆகும், 4 செஷன்ஸ் இருந்தால் தான் இந்த எக்ஸிக்யூஷனை கவர் பண்ண முடியும்னு மேடம் என்னை கேட்கும்போது அந்த ரெக்வஸ்ட் கொடுத்துருந்தேன். ஒன்றும் இல்லை சார், நீங்கள் எடுத்துக்கலாம்னு சொன்னாங்க. அதனால இன்னைக்கு ஃபர்ஸ்ட் பார்ட் நம்ம எடுக்க போகிறோம். இந்த எக்ஸிக்யூஷன் ஜென்ரலாக என்ன கவர் பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா Section 36 to 54 எக்ஸப்ட் Section 47, ஏன்னா 47 இதில் நான் கவர் பண்ணலை. தென் Order 21, Rule 1, 2, Rule 29, 105 அண்ட் 106 சிபிசியில். தென் ரூல்ஸ் ஆஃப் சிவில் ரூல்ஸ் ஆஃப் ப்ராக்டிஸில் Rule 135 169 CRP-ல அந்த போர்ஷன் கவர் பண்ண போகிறோம். இது திஸ் இஸ் பார்ட் ஒன். தென் அது மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட் செஷன் வந்து அட்டாச்மெண்ட் ஃபுல்லாக என்டையர் அரெஸ்ட் அண்ட் அட்டாச்மெண்ட் அரெஸ்ட் அட்டாச்மெண்ட் ஆஃப் மூவபிள்ஸ் இமூவபிள் எல்லாமே அரெஸ்ட் மட்டுமே. தென் அது வந்து என் பிரதர் ஏஎஸ் ராஜா இஸ் கோயிங் டு டேக். தென் தேர்ட் செஷன்ஸ் வந்து அகெயின் சேல் அண்ட் செட்டிங் அசைட் சேல் பற்றி திருப்பியும் நான் கண்டினியூ பண்ண போகிறேன். தென் ஃபைனல் செஷன்ஸ் வில் பி ஆன் டெலிவரி, தேர்ட் பார்ட்டி அப்ஸ்ட்ரக்ஷன், Section 47, கிளைம் அப்ளிகேஷன், தேர்ட் பார்ட்டி அப்ஸ்ட்ரக்ஷன் அப்ளிகேஷன் எப்படியும் சொல்லிட்டேன். இது இது சம்மந்தமான டெலிவரி சம்மந்தமானது எல்லாமே ஃபோர்த் செஷன் வச்சுக்கிறோம். இந்த எக்ஸிக்யூஷனை 4 பார்ட்டாக பிரிச்சிருக்கோம். இன்னைக்கு நான் சொல்ல போகிற எக்ஸிக்யூஷன் ஜென்ரல் அப்படின்னு சொல்றது ஜென்ரலாக இட் இஸ் அப்ளிகபிள் டு ஆல் தி அதர் 3 சாப்டர்ஸ் நம்ம வி ஆர் கோயிங் டு கவர் ஆன் தி அதர் நெக்ஸ்ட் 3 செஷன்ஸ் பண்ண போகிறதில்ல. ஜென்ரல் இது எல்லாத்துக்குமே இது அப்ளை ஆகும். அதனால் இந்த போர்ஷனை செலக்ட் பண்ணிக்கு. நார்மலாகவே நம்ம பார்க்கலாம், நீங்கள் கிரிமினல் கேஸ் பார்க்கறது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, நம்ம திரைப்படங்களில் இதை பார்த்து பார்த்து கிரிமினல் கேஸ் மேலே ஒரு அதிகபட்ச ஒரு ஈர்ப்பு நம்மக்கிட்ட இருக்கும் நீங்கள். ஆனால் சிவில் வழக்குகள் ஏதோ துறை திரைப்படங்கள் அவ்வளோவா வர்றதில்லையோ அதனாலேயோன்னு தெரியல. சிவில் கிரிமினல் சைட் அட்வொகேட்டுக்கு சாதாரணமாகவே சிபிசி கண்டாலே ஒரு அலர்ஜி இருக்கும். அது மட்டும் இல்லை, ஈவன் சில சிவில் சைட் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க கூட இந்த எக்ஸிக்யூஷன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து கொஞ்சம் ஒரு ஒரு தடை இருக்கிற மாதிரி தோணும். அவங்களுக்கு புரிந்து கொள்ளவருக்கு கொஞ்சம் எதுவாக இருக்காது. அதனால் இன்னொரு காரணம் கூட நீங்கள் சொல்லலாம் சிபிசி போர்டு அடிக்கிறதுக்கு என்ன காரணம் கேட்டிங்கன்னா, ரீசன் இஸ் தட் இட் கைட்ஸ் ஆர் அட்வைசர்ஸ் இன் சிவில் ட்ரையல். சிவில் ட்ரையலை எப்படி நடத்தணும் அப்படின்னு ஒரு கைடன்ஸ் கொடுக்கும், ஒரு அட்வைஸ் கொடுக்கும், அந்த ப்ரொசீஜர் சொல்லி கொடுக்கும். இந்த அட்வைஸ்னாலே நமக்கு சாதாரண பிடிக்கிறது, அதுவும் பர்டிகுலர் அட்வொகேட்னா நீங்கள் கேட்க வேணாம். என்ன நானே நிறைய பேருக்கு அட்வைஸ் கொடுத்துருக்கேன், எனக்கு ஒரு அட்வைஸா அப்படின்னு நமக்கு தோணும். அதனாலே நம்ம இந்த ப்ரொசீஜர்லாம் வந்து கொஞ்சம் நம்ம இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்துக்கிறது இல்லை. தென் அது மட்டும் இல்லை, இந்த சிபி இந்த எக்ஸிக்யூஷனை கற்றுக்கொள்ளாமல் நீங்கள் எத்தனை டிகிரி எவ்வளவு ஆர்டர் வாங்கி நம்ம கிளைண்ட்டுக்கு கொடுத்தாலும் கூட அதில் ஒரு யூஸ் இருக்க போகிறல. நீதிமன்றங்கள் கூட எத்தனை தீர்ப்புகள் வழங்கினாலும் கூட அதை எக்ஸிக்யூட் பண்ணி முடிக்காமல் எத்தனை நான் தீர்ப்புகள் கொடுத்தேன்னு போய் எத்தனை எக்ஸிக்யூஷன் அப்ளிகேஷன் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கேன், ஃபுல்ஃபுல்லாக முடிச்சிருக்கேன்றது தான் வந்து இப்போ கேள்வியை கூட. நீங்கள் ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் ஒரு கதை மாதிரி சொன்னால் நல்லா இருக்குமே தெரியும். எல்லாருக்குமே மனுநீதி சோழன் பற்றி தெரிஞ்சிருக்கோம், படிச்சிருப்போம் நம்ம எல்லாம். அந்த அந்த கதையில பாத்தீங்கன்னா, நீங்க அந்த மதர் அந்த தாய் பசு இருக்கு இல்லையா, அது டிகிரி ஹோல்டர் வச்சுப்போம் நம்ம. அந்த பிரின்ஸ் வாஸ் தி ஜேடி, யார் ஜட்மெண்ட் அட்டார், அந்த அந்த இளவரசன் வந்து ஜேடி. அந்த மினிஸ்டர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா தி கவுன்சில் டு தி பிரின்ஸ், அவர் தான் வந்து அவருக்கு அவருக்காக வாதாடுறாங்க. அந்த மனுநீதிதன் அந்த ராஜா தான் அங்க நீதிமன்றம். ஏன்னா அந்த வந்து அனைத்து அதிகாரங்களும் அரசன் எழுதுறதுனால அவர் தான் நீதித்துறையும் பரிபாலனை. அது தோ இட் இஸ் எ கிரிமினல் கேஸ் தான், நமக்கு டவுட்டே இல்லை. அது அந்த பசுவை அவர் ஏற்றி அவர் இளவரசன் கொன்று விடுவான், பசு கன்று, அதுக்கு வந்து அவர் வந்து மரண தண்டனை விதிச்சிருவார். அதே போல தேர் சக்கரம் ஏற்றி என் மகனை வந்து சாகடிங்கன்னு சொல்லி அவர் உத்தரவு கொடுத்துருவாரு. தட் இஸ் டிகிரின்னு வச்சு போனோம். இப்போ அது ஒரு டிகிரி இருக்கு கையில், அதை நம்ம எக்ஸிக்யூட் பண்ண போறோம். இது வந்து கிரிமினல் கேஸாக இருந்தாலும் கூட அப்போ வந்து சிவில் கிரிமினல்லாம் ஒன்றுமே இல்லை. அதனால என்ன வாட் வாஸ் தி ஆர்குமெண்ட் புட் ஃபோர்த் அந்த கேஸ்ல நீங்க பாக்கலாம். நீங்க தி காஃப் இட் செல்ஃப் ஃபெல் டவுன் பாருங்க, அது வந்து இளவரசன் மேல எந்த தவறுமே இல்லை. அந்த கன்றே போய் தேர்ல விழுந்துருச்சு, தேர் சக்கரத்துல விழுந்துருச்சு, அதனால ஓன் ஃபால்ட் அது அப்படின்னு ஆர்கியூ பண்றாங்க. இட் இஸ் நாட் தி நெக்லிஜென்ட் ஆஃப் பிரின்ஸ், நெக்லிஜென்ஸ் ஆஃப் பிரின்ஸோட நெக்லிஜென்ஸ் அதுல ஒண்ணுமே இல்லை. அது வந்து இட்ஸ் பியூர்லி நெக்லிஜென்ஸ் ஆஃப் தி காஃப், அந்த கன்று தான். அதனால வந்து அவருக்கு ஒண்ணுமே அவர் மேலேயும் குற்றம் சொல்ல முடியாது. அந்த சேரட் வந்து டிட் நாட் ரன் ஓவர் பாருங்க, அது அவர் அந்த இது மேல ஏறவே இல்லது, அதுவே கீழே விழுந்துருச்சு அப்படின்னு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. டயர் ஒரு மந்திரி சொல்றாரு, டயர் மார்க்க பாருங்க, அந்த நம்ம நம்ம இளவரசனோட தேர் சக்கரத்துல இருக்க அந்த மார்க், அதுல அந்த மாதிரி மார்க் மாதிரி தெரியல பார்த்தா அப்படின்னு சொன்ன நம்ம கூட நீங்க பாக்கலாம். எக்ஸிகூஷன்ல மெஷர்மெண்ட் சரியில்லை அப்படின்னு நம்ம ஆர்கியூ பண்றது உண்டு. இட் வாஸ் டெட் இன் தி ஃப்ரண்ட் வீல் சொல்றது ஒரு மந்திரி ஆர்கியூ பண்றாரு, ஒரு டிஃபென்ஸ் வைக்கிறாரு. இல்ல இல்ல, அது பாருங்க முன் வீழ வந்து முன் சக்கரத்துல விழுது, பின் சக்கரத்துல தான் விழுந்திருக்கு. நம்ம சொல்றோம் இல்ல டோர் நம்பர், இந்த டோர் நம்பர் இல்ல, இந்த டோர் நம்பர் தான் நீங்க டிகிரி வாங்கினீங்க, ஆனா இப்ப டோர் நம்பர் மாறிடுச்சு,
இட் வில் நாட் பி எக்ஸிக்யூட்டபிள் டிகிரின்னு சொல்றோம். அது போல சொல்றாங்க, இந்த முன் சக்கரத்துல பின் சக்கரமா பாருங்க, பின் சக்கரத்து தான் விழுந்திருக்கு. பின் சக்கரத்துல விழுந்ததுனால கன்றோட தவறு தான் இருக்க முடியுமே தவிர இளவரசனுடைய தவறு இல்லை, அவர் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுவாக ஓடி வந்து துள்ளி குதிச்சு ஓடி வந்து விழுந்திருக்கும் என்று அந்த ஆர்குமெண்ட் நம்ம நம்மளும் பார்த்துருக்கோம். அது போல ஆர்குமெண்ட் எல்லாம் தென் அதுக்கப்புறம் மட்டுமில்ல, இது வந்து என்ன ரோடு பாத்தீங்களா, அது இது வந்து ராஜ பாட்டை, இது இது வந்து ராஜ பாத்துன்னு சொல்லுவோம்ல நம்ம, என்ன சொல்ற அரண்மனை வீதி, அது அரண்மனை வீதியில அரசர் போகலாம், மந்திரிகள் போகலாம், அரசு அலுவலர்கள் போகலாம், அரசனுடைய உறவினர்கள் போகலாமே தவிர இந்த கன்றோ மாடோ அங்க வருவதற்கான வாய்ப்புகள் இல்ல. வருவது தவறு, அது வந்து தண்டனைக்குரிய குற்றம் அது. அதனால இளவரசர் மேல எந்த குற்றமும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. நம்ம பவுண்டரி சொல்லும் இல்ல, பவுண்டரி சேஞ்சு, ஏன் இங்க இருந்து அங்க போனோம், இங்க இருந்து அந்த அந்த பவுண்டரியில் வர, இதுல அடங்காது, இதுல வரும்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு டிஃபென்ஸ் வைக்கிறாங்க. நீங்க என்ன காரணத்துக்கு உள்ள வந்துச்சு, அதுக்கு என்ன பர்பஸ், அரசு வீதிக்குள்ள வருவதற்கான ஒரு ராஜா வீதியில வருவதற்கான அவசியம் என்ன அந்த கன்றுக்கு, இது இது ஒரு ஒரு ஆர்குமெண்ட் வைக்காங்க நீங்க. தென் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த அந்த அந்த கன்றுவோட பசுவோட ஓனர் இருக்கார்ல, ஒரு பசு வளர்க்குறாருல, அந்த ஓனர் இஸ் ரெஸ்பான்சிபிள், மற்றவங்க எல்லாம் யாருமே கிடையாது. அவர் எப்படி வளவு பண்ணாரு உள்ள நீங்க, அதனால அவரது தண்டனைக்குரியுடைய ஆவாரே தவிர அவருக்கு தான் தண்டனை கொடுக்குமே தவிர இளவரசனுக்கு இல்லை என்று ஒரு ஆர்குமெண்ட் வைக்கிறாங்க. எப்படி இந்த பேலஸ் ஏரியால வர முடியும்னு சொல்றாங்க. தென் இன்னொரு ஆர்குமெண்ட் வைக்கிறாங்க, இந்த கால் வந்து இட்ஸ் எ தேர்ட் பார்ட்டி டு தி பேலஸ் பிரிமிசஸ், அதுக்கு வந்து தேர்ட் பார்ட்டி, அது நம்ம கூட சொல்றோம்ல தேர்ட் பார்ட்டி அப்ஸ்ட்ரக்ஷன்லாம் நம்ம பெஷன்லாம் போடுறது உண்டு. தென் அது மட்டும் இல்லை, இன்னொரு மந்திரி ஒரு மந்திரியோ டிஃபென்ஸ் வைக்கிறாரு, கொஞ்சம் ராஜா அவசரமா நீங்க வந்து ஏதோ கோவத்துல தீர்ப்பு கொடுத்தமா இருக்கு, கொஞ்சம் தள்ளி வைப்போமே, கொஞ்ச நாள் கொஞ்சம் அட்ஜாயின் பண்ணுவோமே, கொஞ்சம் ஸ்டே பண்ணி வைப்போமே, இந்த ஆர்டரை நிறுத்தி வைக்கலாம், நம்ம அப்புறமா அதெல்லாம் சரி பண்ணிக்கலாமே என்று கூட ஒரு வாதங்கள் வைக்கப்படுகிறது. இத்தனை 10-12 வாதங்களை அங்கு வைத்து இளவரசரை எப்படியாவது காப்பாற்றி விட வேண்டும் என்று ராஜா வழங்கிய அந்த தீர்ப்பாணையை இருக்குது இல்லையா, மரண தண்டனை கொடுங்க என் மகனுக்கு என்று சொன்ன அந்த அந்த தீர்ப்பாணையை நிறுத்தி வைப்பதற்கு நிறைவேற்றாமல் செய்வதற்கு அத்தனை முயற்சிகளும் அங்க மேற்கொள்ளப்பட்டது. நீங்க பாருங்க, இப்ப டிகிரி ஹோல்டர் யாரு, அந்த அந்த பசு தான், பசு கூட அந்த ஓனர் கூட இல்லாங்க. அந்த பசு என்ன செய்யும் பாருங்க, இட் வாஸ் ஹெல்ப்லெஸ், அதுக்கு பேச தெரியாது, இருக்கு ஒரு புவர் டிகிரி ஹோல்டர் அங்க நின்று இருக்கு, இந்த சட்டம் புரியல, என்னமோ பேசுறாங்க, ஏதோ ஆர்கியூ பண்றாங்க, நான் என்ன செய்ய போறது எனக்கு ஒண்ணும் புரியல என்று அந்த பசு அங்க நின்று கொண்டிருக்கிறது. ஆனா நீங்க நீங்க அதே மாதிரி நம்ம பாக்கலாம், நீதிமன்றங்கள் கூட டிகிரி ஹோல்டர் அட்வொகேட் இருப்பாரு, நீங்க ஜேடி போடுற இந்த ஆயுதங்கள் இருக்கு இல்லையா, இந்த பார்ட்டிசன் அப்ளிகேஷன், கிளைம் அப்ளிகேஷன், செட்டிங் அசைட் சேல், அட்ஜன்மெண்ட், சட்ட சைட் அப்ளிகேஷன், இதெல்லாம் எப்படி ஃபேஸ் பண்ண தெரியல, ஏன்னா ஒரு டிகிரி வாங்கினது வச்சுதான் ஒன்றும் பண்ண முடியல, கிளைண்ட்டுக்கு பதில் சொல்ல முடியல என்று நம்ம தவித்து கொண்டிருப்பார். நீங்க பாத்தீங்கன்னா இந்த ப்ரொசீஜர்ல கொஞ்சம் தரவா இல்லாதவங்கலாம் நீங்க பாத்தீங்கன்னா தரவா இருக்கவங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்காதுங்க. அப்ப இதெல்லாம் இத்தனை டிஃபென்ஸ் இருக்கு, அந்த பசு அமைதியாக நின்று கொண்டிருக்கு டிகிரி ஹோல்டரா, இந்த இளவரசன் ஜேடி அங்க நின்று கொண்டிருக்கான், இந்த வாதத்தை வாத திறமையினால அரசருடைய தீர்ப்பு மாறிவிடுமா என்று எல்லாம் எல்லாம் இயங்குறாங்க அந்த நீதி நீதி பரிபாலனம் சம்பந்த அவையில. அந்த நேரத்துல அரசர் வந்து முடிவெடுக்கிறார், நீங்க இல்ல இல்ல அந்த இளவரசன் தண்டனைக்குரிய குற்றம் செஞ்சவன் தான், நீங்க வந்து தண்டனை நிறைவேற்றுங்கள் என்று மறுபடியும் உத்தரவு போடுறாரு. ஒவ்வொரு மினிஸ்டரா வந்து பாத்தீங்கன்னா தற்கொலை செய்து கொடுறாரு, நான் அரசரை தேரேற்றி சக்கரத்தின் கீழே வச்சு தேரேற்றி கொள்வதை விட நான் இறந்து போகிறேன் என்று சொல்லி மினிஸ்டர் கத்தியால அறுத்து கழுத்தை அறுத்து கொண்டு 2-3 மினிஸ்டரே இறந்து போனதாக அந்த கதவை படிச்சுக்கோங்க. ஆனாலும் கூட அந்த டிகிரி நிறைவேற்ற கூடாது என்று அவ்வளவு கடுமையாக போராடுகிறார்கள். நீங்க எல்லா டிஃபென்ஸையுமே தள்ளி விட்டுட்டு அது கிங் ஹிம்செல்ஃப் எக்ஸிக்யூட்டட், அவரே சேரட்ல ஏறி அந்த இளவரசனை தேர் சக்கரத்தின் கீழே வைத்து ஏற்றி கொன்றதாக கொன்று தீர்ப்பு வழங்கியதாக அந்த கதையை நம்ம படிச்சிருக்கோம். நீங்க வந்து இது நம்மளுக்கு தெரியாத கதை இல்ல, தெரிஞ்ச கதை தான். ஏன் இந்த கதையை கொண்டு நான் இங்க சேர்த்திருக்கிறேன் என்று கேட்டீங்கன்னா நல்லா நீங்க பாக்கலாம், இட் இஸ் கிளியர் தட் இட் இஸ் ஃபார் தி டிகிரி ஹோல்டர் டு கெட் ரெடி ஃபார் டு ஃபேஸ் ஆல் டிஃபென்ஸ். என்ன டிஃபென்ஸ் எடுத்தாலும் டிகிரி ஹோல்டரோ டிகிரி ஹோல்டர் கவுன்சிலோ அதை ஃபேஸ் பண்றதுக்கு நம்ம ரெடியா இருக்கணும், முதல் பாயிண்ட். ரெண்டாவது, இட் இஸ் ஃபார் தி ஜேடி டு டேக் ஒன்லி வேலிட் டிஃபென்ஸ், என்ன ஃப்ரிவலஸா, ஃபிளிம்சியா, வெக்ஷேசியஸ் டிஃபென்ஸ் இதெல்லாம் எடுத்துக்கொண்டு போய் இந்த டிகிரியை நிறுத்தி வைக்கிறதா, அது நியாயமா, அது அது இந்த அறம் விளைஞ்ச நாட்டில் வந்து அறம் விளையிற நாட்டில் வந்து இதெல்லாம் நியாயமா என்று நீங்க மனசாட்சி படி கேட்டு பார்த்தா நமக்கே தெரியும், இதுக்கு வேற வழி இல்லாமல் ஏதோ ஃபீஸ் வாங்கிட்டுமே சேரும் சொல்லுங்க, இதெல்லாம் ஒரு டிஃபென்ஸே கிடையாது நம்ம அப்படின்னு நம்ம நினைக்க மாட்டோம். நீங்க அப்போ ஒரு ஃபிளிம்சி, வெக்ஷேஸ், ஃப்ரிவலஸ் டிஃபென்ஸ் அங்கே எடுக்கக்கூடாது, ரெண்டாவது ஜேடிக்காகாது. மூன்றாவது பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல வந்து ஒரு ரிட்டன் லா இல்ல, ஒரு ரூல் இல்ல, ஆனா கூட டிகிரி வாஸ் எக்ஸிக்யூட்டட், அரசர் நினைச்ச மாதிரியே, அந்த நீதிமன்றம் சொன்ன மாதிரியே. ஆனா இப்ப நீங்க பாருங்க, வி ஹவ் காட் அன் எக்ஸலன்ட் சிவில் ப்ரொசீஜர் கோட், தோ அந்த கையில இருந்தாலும் கூட அதை வைத்துக்கொண்டு வி கேன் டூ வண்டர், என்ன என்ன வேணா எக்ஸிக்யூட்டிங் கோர்ட்ல வந்து அந்த நிறைவேற்றத்துக்கு செய்ய முடியும் நம்மளால. ஆனா வித் தி அந்த எக்ஸலன்ட் கோட் நம்ம என்ன பண்றோம் கேட்டீங்கன்னா, வாட் வி ஆர் டூயிங் இன் தி கோர்ட் பாத்தீங்கன்னா, நம்ம இதெல்லாம் சரியவர செய்யறோமா, ஏன் இத்தனை தடைகள் வருது இந்த எக்ஸிக்யூட் பண்றதுக்கு, டிகிரி வாங்குறது கூட முடிஞ்சு போயிடுது, அப்பீல் எதுவுமே இல்லை, எந்த ஸ்டேவும் இல்லை, ஆனாலும் இந்த நிறைவேற்றுறதுல இவ்வளவு குழப்பங்கள் ஏன் விளைகிறது, அதுதான் இந்த
செஷன்ஸோட நோக்கமே. தென் லெட் அஸ் லேர்ன் பேசிக் பிரின்சிபல் இன் எக்ஸிகூஷன். இதை நம்ம பேசிக் பிரின்சிபல்ஸ் நம்ம கத்துக்கிட்டோம்னு சொன்னீங்கன்னா தென் பார்த்தீங்கன்னா நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம், இட் இஸ் ஃப்ரேம்ட் ஒன்லி டு ஹெல்ப் தி டிகிரி ஹோல்டர் அண்ட் டு சேவ் தி இன்னசென்ட் ஜேடி கூட. அதுவும் அவங்களையும் விட்டுறக்கூடாது, நம்ம இன்னசென்ட் ஜேடியை கூட நம்ம சேவ் பண்ணி ஆகணும். ஆனால் பட் நாட் ஆல் கல்பிரிட்ஸ். ஜேடின்ற ஒரு வடிவத்தில் இன்னசென்ட் சொல்லி கொண்டு வருகிற அத்தனை கல்பிரிட்ஸை ஏமாற்றுவதற்காக இந்த இந்த எக்ஸிகூஷன் ப்ரொசீஜர்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடாது என்றது தான் இதில். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இட் இஸ் நாட் டு ஹெல்ப் தி ராங் டூயர்ஸ்க்காக இந்த இந்த எக்ஸிகூஷன் ப்ரொசீஜர்ஸ் இல்லை, இந்த ரூல்ஸ் ஃப்ரேம் பண்ணப்படலை. இட் இஸ் டு எக்ஸிக்யூட் தி டிகிரி அண்ட் டு கிவ் தி ஃப்ரூட்ஸ் ஆஃப் தி டிகிரி டு தி டிகிரி ஹோல்டர் தான். அதுதான் காரணமே தவிர நீங்கள் இதே கிரிமினல் கேஸில் பார்க்கலாம். நீங்கள் இன்னைக்கு நான் 3 ஆண்டுகளுக்கு மேலே ஒரு தீர்ப்பு கொடுத்துனேன், 6 ஆண்டுக்குள்ள தீர்ப்பு கொடுத்துருக்கேன், அதில் வந்து பெயில் அவர் இல்லை அந்த அக்யூஸ் சொன்னீங்கன்னா அப்போவே நிறைவேற்றோம். அதுக்கு ஒரு எக்ஸிகூஷன் அப்ளிகேஷன்லாம் போடுறது இல்லை, உடனடியாக ஜெயிலுக்கு அனுப்பி விடுறோம், உடனடியாக அபராதம் கட்ட சொல்லுறோம். நீங்கள் பார்த்துக்கலாம். நீங்கள் செஷன்ஸ் கோர்ட்டை நம்ம சொல்ல வேண்டியது இல்லை. நீங்கள் முன்னாள் முதல்வர் நீங்கள் கேஸ் பார்த்துக்கலாம், ஜெயலலிதா வழக்கில் நீங்கள் பார்த்துருக்கலாம். முதலமைச்சராக இருக்கும்போது கூட தீர்ப்பு சொன்னால் உடனடியாக நிறைவேற்றம் பண்ணி ஜெயிலுக்கு அனுப்பிச்சுட்டாங்க, அந்த சிறைச்சாலை கொண்டு போகப்பட்டு விட்டார். ஆனால் அந்த இந்த இந்த மாதிரி ஒரு எக்ஸிகூஷன் வந்து சிவில் கேஸில் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா நீங்களே பார்க்கலாம். டோர் நம்பர் சரியில்லை, சப்டிவிஷன் இல்லை, சர்வே நம்பர் சப்சிக்வெண்ட்டாக மாறிடுச்சு, பவுண்டரி மாறிடுச்சு, மெஷர்மெண்ட் மாறிடுச்சு, இது நான் இல்லை அவர் இல்லை, ரெண்டு இந்த ஏபி போட்டுருக்கணும், இவரை பார்த்தே சேர்க்கல, இப்படி அத்தனை குழப்பங்களை செய்து இதை நிறுத்தி வைக்கிறோம். அப்போ நம்ம எப்படி இதை சரி பண்ணுறது முதல்ல? அதுதான் கேள்வியே. ஸ்டெப்ஸ் டு பி டேக்கன் பிஃபோர் எக்ஸிகூஷன், அதுதான் நான் ஃபர்ஸ்ட் நான் சொல்ல போகிறது. ஹவு டு கலெக்ட் பர்டிகுலர்ஸ் ஆஃப் ஜேடி, எனக்கு ஜேடி தெரியும், டிகிரி வாங்கிட்டேன், எப்படி இதை நிறைவேற்றுறது எனக்கு புரியல. ஹவு டு கலெக்ட் பர்டிகுலர்ஸ் ஆஃப் ஜேடி, அவர் ரெசிடென்ஸ் எங்கே, வேர் இஸ் ஹிஸ் எம்ப்ளாய்மெண்ட், அவர் சேலரி என்ன, அவர் ப்ராப்பர்ட்டி என்ன, இன்வெஸ்ட்மெண்ட் எங்கெல்லாம் வச்சிருக்காரு, இந்த தகவல் நம்மளுக்கு தெரியறது இல்லை. அதை நம்ம கலெக்ட் பண்ண வேண்டியிருக்கோம். நீங்கள் தென் ஹவு டு கண்டுபிடிச்சிங்க ப்ராப்பர்ட்டி இருக்குன்னு, தென் ஹவு டு அட்டாச் தோஸ் ப்ராப்பர்ட்டிஸ், அந்த ப்ராப்பர்ட்டி எப்படி நம்ம ஜப்தி பண்ண, ஒரு மணி டிகிரியா இருக்கு, எப்படி இந்த இந்த பர்டிகுலர்ஸ் கலெக்ட் பண்ணுறது, எப்படி இந்த ப்ராப்பர்ட்டி அட்டாச் பண்ணுறது. ரெண்டாவது தென் ஹவு டு டிஃபெண்ட் அன்னெசரி அப்ளிகேஷன் டு பி ஃபைல்டு பை தி ஜேடி, நேம்லி நீங்கள் பார்க்கலாம். அப்ளிகேஷன் ஃபார் ஸ்டே, செட்டிங் அசைட் எக்ஸ்பார்ட்டி ஆர்டர் அண்டர் செக்ஷன் 47, அண்டர் 2158 கிளைம் அப்ளிகேஷன், சேல் அட்ஜன்மெண்ட், செட்டிங் அசைட் சேலு, ரேசிங் அட்டாச்மெண்ட், தேர்ட் பார்ட்டி அப்ஸ்ட்ரக்ஷன், தென் அதர் ஸ்டே அப்ளிகேஷன்ஸ், இத்தனை மனுக்கள் நீங்கள் மாறி மாறி வருவதற்கு தயாராக இருக்கும் போது இதெல்லாம் நம்ம டிஃபெண்ட் பண்ணுறது நம்ம ரெடியாக இருக்க வேண்டாமா? அப்போ இந்த இந்த பிரிவுகள் எல்லாம் நம்ம அத்துப்படியாக இருந்ததுன்னா நம்ம இதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் இல்லையா? அதுதான் நம்ம பார்க்க போகிறது. தென் இஃப் தோஸ் பர்டிகுலர்ஸ் ஆர் கலெக்டட் அட்டாச்சு அண்ட் அவாய்டட் தோஸ் ஃப்ரிவலஸ் அப்ளிகேஷன், தென் கெட்டிங் ஃப்ரூட்ஸ் ஆஃப் தி டிகிரி இஸ் வெரி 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 சிம்பிள். எப்படி அந்த ராஜா அந்த டிஃபென்ஸ் அத்தனை 10 டிஃபென்ஸோ 12 டிஃபென்ஸோ அத்தனையும் தூக்கி போட்டுட்டு எக்ஸிக்யூட் பண்ணுன்னு சொன்னார் இல்லையா, அவராக போய் எக்ஸிக்யூட் பண்ணார் இல்லையா, அது மாதிரியாக இந்த தீர்ப்புகள் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். அதுதான் நம்ம நம்முடைய நோக்கமாக இருக்க இருக்கணும். நீங்கள் இந்த இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இப்போ நம்ம பார்க்க போகிற பிரிவுகளில் 6 வகையாக இந்த சாப்டரை 6-21 பிரிச்சுருக்காங்க. நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார் எக்ஸிக்யூஷன் அண்டு ப்ராசஸ் டு பி அப்ளைடு, ரெண்டாவது சப் சாப்டர் மாதிரி ஸ்டே ஆஃப் எக்ஸிகூஷன்ஸ், மூன்றாவது மோட் ஆஃப் எக்ஸிகூஷன்ஸ், நான்காவது சேல் ஆஃப் இமூவல் ப்ராப்பர்ட்டி அண்ட் மூவல் ப்ராப்பர்ட்டி, ஐந்தாவது அட்ஜூடிகேஷன் ஆஃப் கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன்ஸ், ஆறாவது ரெசிஸ்டன்ஸ் அண்ட் டெலிவரி ஆஃப் பர்சன். இந்த 6 சாப்டர்ல நம்ம இன்னைக்கு கவனிக்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார் எக்ஸிகூஷன் அண்ட் ப்ராசஸ் டு பி அப்ளைட், ஸ்டே ஆஃப் எக்ஸிகூஷன்ஸ் பார்க்க போறோம், மோட் ஆஃப் எக்ஸிகூஷன்ஸ் இன்னைக்கு பார்க்க போறதுல அது அடுத்த செஷன்ஸ், சேல் ஆஃப் இமூவல் ப்ராப்பர்ட்டி அண்ட் மூவல் ப்ராப்பர்ட்டி மூன்றாவது செஷன்ஸ், அட்ஜூடிகேஷன் ஆஃப் கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன், ரெசிஸ்டன்ஸ் அண்ட் டெலிவரி ஆஃப் பொசிஷன் அடுத்த கடைசி ஃபைனல் செஷன்ஸ்ல வச்சுருக்கோம். நீங்க இந்த இபி நம்ம சொன்ன உடனே நீங்க பார்க்கலாம். நீங்க இபி இஸ் ஒரிஜினல் பெட்டிஷன், அது ஒரிஜினல் பெட்டிஷனா எப்படி இருக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இட் இஸ் இன் ஃபார்ம் 53 இன் தி ரூல்ஸ் ஆஃப் பிராக்டிஸ்ல இருக்க ஷெட்யூல், நீங்க ஃபார்ம்ஸ் எல்லாம் இருக்கு அதுல பாத்தீங்கன்னா ஃபார்ம் 53ல ஒரு எக்ஸிகூஷன் அப்ளிகேஷன் இந்த ஃபார்மேட்ல இருக்கும்னு சொல்லி அதுல ஒரு ஃபார்மேட்டே கொடுத்துருவாங்க. தென் நீங்க ஒரு ஒரு இபி ஃபைல் பண்ணீங்கன்னா அதற்கு உள்ளாகவே ஒரு இடைக்கால மனு நம்ம தாக்கல் பண்ணுவோம். இஏ நம்ம சொல்லுவோம், எப்படி சூட்ல ஐஏன்னு சொல்றோமோ, இன்டர்லோக்கேட்டரி அப்ளிகேஷன் சொல்றோமோ, அதே போல எக்ஸிகூஷன்ல இஏன்னு சொல்லுவோம், எக்ஸிகூஷன் அப்ளிகேஷன். பெட்டிஷனுக்கும் அப்ளிகேஷனுக்கும் டிக்ஷனரி எடுத்து பார்த்தா ஒரு வித்தியாசமும் இல்லை, ஆனா நம்ம ஒரு கிளாசிபிகேஷன் பிரிச்சு வச்சிருக்கோம். ஒரிஜினல் பெட்டிஷனா இருந்தா இபின்னு சொல்றோம், அதுல இருக்க இன்டர்லோக்கேட்டரி அப்ளிகேஷனா இருந்தா இட் இஸ் கால்டு இஏன்னு நம்ம சொல்லிக்கிறோம். நீங்க இந்த இஏ எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா ரூல் 146, 147, 29-31 and 143 சிவில் ரூல்ஸ் ஆஃப் பிராக்டிஸ்ல இந்த இன்டர்லோக்கேட்டரி அப்ளிகேஷன்னா என்ன, எப்படி ஆர்டர் போடணும், அதை பற்றி சம்பந்தமான விவரங்கள் அதில் இருக்கு. தென் வெரிஃபைட் பெட்டிஷன், நிறைய பேருக்கு அந்த குழப்பம் இருக்கும், எது வெரிஃபைட் பெட்டிஷன், எது அப்டேட் பெட்டிஷன், எங்கே வெரிஃபைட் பெட்டிஷன் போடணும், எங்கே அப்டேட் பெட்டிஷன் போடணும் அப்படின்னு ஒரு டவுட் நமக்கு இருக்கும். வெரிஃபைட் பெட்டிஷனோட ஃபார்மேட் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஃபார்ம் 5ல இருக்கு, இந்த ரூல்ஸ் ஆஃப் பிராக்டிஸில் ஃபார்ம் 5. அப்டேட்டோட மாடல் எங்கே இருக்கு கேட்டிங்கன்னா ஃபார்ம் 14 இன்
சிவில் ரூட்ஸா ப்ராக்டிஸ்லயே ஃபார்ம் 14 இருக்கு. அப்போ ஃபார்ம்ஸ் எங்க இருக்கு கண்டுபிடிச்சோம். இப்ப என்ன வேறுபாடு எடுத்துக்கோ, இந்த வெரிஃபைடுக்கும் இந்த அஃபிடவிட்டுக்கும் வேறுபாடு கிடைக்குன்னா, வெரிஃபைட் பெட்டிஷன்ல கடைசியில முடிவடையும் போது வெரிஃபிகேஷன் கொடுத்துருப்பாங்க. தி அபோவ் கண்டென்ட்ஸ் ஆர் ட்ரூ அண்ட் வெரிஃபைட் பை மீ ஆர் அப்படின்னு சொல்லி அந்த கண்டென்ட்ஸ் ஒரு நாலு லைன் நீங்க பாத்துக்கலாம். அது எங்கெல்லாம் வரும், நீங்க பிளைண்ட்ல வரும், ஆல் ஒரிஜினல் பெட்டிஷன் ஹெச்எஸ்என் ஓபி அந்த மாதிரி ஒரிஜினல் பெட்டிஷன் எங்கெல்லாம் நீங்க ஃபைல் பண்றீங்களோ அங்கெல்லாம் இந்த வெரிஃபைட் பெட்டிஷன்ஸ் வரும். அது அப்புறம் அப்படின்னு நீங்க பாத்துக்கலாம். கடைசியில சாலம்லி அஃபார்ம்னு போட்டு பார்ட்டி கழித்து போடுறீங்க. என்ன வித்தியாசம் எடுத்துன்னு கேட்டீங்கன்னா, வெரிஃபைட் பெட்டிஷன் நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா, வழக்கறிஞர் தகவல்களை கேட்டு அவர் சொல்ற மாதிரி இருக்கும். எப்படி இருக்கும், பிளைண்டிவ் ஸ்டேட்ஸ் தட், பெட்டிஷனர் ஸ்டேட்ஸ் தட், ரெஸ்பாண்டன்ட் ஸ்டேட்ஸ் தட், டிஃபெண்டன்ட் சப்மிட்ஸ் தட் அப்படின்னு தகவல்களை கேட்டுக்கொண்டு வழக்கறிஞர் சொல்கிற நீதிமன்றத்துக்கு தகவல் சொல்ற மாதிரி இருக்கும். அதற்கு கீழே அவர் கையெழுத்து இருக்கும், பார்ட்டியோட கையெழுத்து இருக்கும், ஒரு வெரிஃபிகேஷன் வரும், மறுபடியும் பார்ட்டி ஆமா மேல சொன்ன விவரங்கள்லாம் சரி என்று ஒப்புக்கொண்டு பார்ட்டி கழித்து போடுவார். இது வெரிஃபைட் பெட்டிஷன். அப்படின் பெட்டிஷன் அப்படி கிடையாது. நீதிமன்றத்துக்கு இந்த தரப்பினர் பிரமாண வாக்கு மூலம் தானாக தள்ளப்பட்ட வழக்கறிஞர் வேலையே அங்கே இல்லை. அதனால எதுக்கு எஃபெக்ட் ஜாஸ்தின்னு கேட்டீங்கன்னா, வெரிஃபைட் பெட்டிஷனை விட அஃபிடவிட்டுக்கு தான் எஃபெக்ட் ஜாஸ்தி. அதனால தான் நீங்க பாத்தீங்கன்னா சிபிசியில் கூட பிளைண்ட் ஃபைல் போடும்போது கூட எந்த ஒரிஜினல் பெட்டிஷன் ஃபைல் பண்ணாலும் கூட ஒரு அஃபிடவிட் ஃபார்மெட்ல ஒன்று கொடுத்துருக்கேன்னு இப்போ ரீசெண்டாக அமெண்ட் பண்ணிட்டாங்க. அதை நம்ம வாங்கி நம்ம தகவல் பண்ணி கொண்டிருக்கிறோம் நீங்க. அப்போ வெரிஃபை பெட்டிஷன் வேற, அஃபிடவிட் பெட்டிஷன் வேற. ஆனால் எஃபெக்ட் எதுக்கு முக்கியம் கேட்டீங்கன்னா, இந்த அஃபிடவிட்டு தான் எஃபெக்ட் ஜாஸ்தி. ஏன்னா பார்ட்டி நேர கோர்ட்ல சொல்றாரு, அவர் ஏதாவது தவறு சொல்லியிருந்தாருன்னா இஸ் லயபிள், அவர் மேல நீங்க பெரிஜூரி ஆக்ஷன் எடுக்கலாம், தப்பு கோர்ட்ல மாதிரி போய் சொன்னு சொல்ல முடியும். அதுக்கான சில பேர் சில வழக்கறிஞர்கள் இருக்காங்க. நீங்க இந்த கவுண்டர் கூட நீங்க பாத்தீங்கன்னா வெரிஃபைடு ஃபார்மெட்ல போடாம அஃபிடவிட் ஃபார்மெட்ல கவுண்டர் அஃபிடவிட்னு போடுவாங்க. நீங்க அப்ப அதுல கூட அவங்க எதுக்கு ரிஸ்க், நமக்கு இந்த மாதிரி ஒரு மேட்ரிமோனியல் கேஸ் எல்லாம் பதில் சொல்லும் போது வந்து நான் சொல்ல வக்கீல் சொல்லிட்டு நாளைக்கு சொல்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா அஃபிடவிட் ஃபார்மெட்ல கூட அந்த பதில் போடுறது உண்டு. இது வித்தியாசம் எடுத்துக்கொள்ளலாம் சொல்லிட்டு அவங்களுக்கு. இப்ப நெக்ஸ்ட் நம்ம என்ன இதுக்கு போறோம் கேட்டீங்கன்னா, இபிஏ நான் வந்து ஃபைல் பண்ணல கோர்ட்ல. ஒரு இபி ஃபைல் பண்ணாம ஒரு இஏ ஃபைல் பண்ண முடியுமா கோர்ட்ல? ஐந்து வகைகளில் இதை போல ஃபைல் பண்ணுவோம். வென் இஏ கேன் பி ஃபைல்ட் வித்தவுட் ஃபைலிங் எனி எக்ஸிகூஷன் மெயின் பெட்டிஷன், மெயின் பெட்டிஷனே இல்லாம ஒரு இஏ போட முடியுமான்னு கேட்டா, ஐந்து இடங்கள்ல அந்த மனுக்கள் நீங்க போட முடியும். அதுக்கு ஒரு இபிஏ நீங்க தாக்கல் பண்ண வேண்டியது இல்லை. முதல் எங்க கேட்டீங்கன்னா, அப்ளிகேஷன் ஃபார் ரெக்கார்டிங் ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் under order 21 rule 2 la epa pending illa degree neenga kuduttinga after degree jd has settled the entire due adanalae record pannunga adu appdi solli neenga vandu order 22 21 rule 2 la or application or ea file panni neenga vandu record pannikolla mudiyum. idu modhalla pirivu. rendavathu enna kettingana application for prescription solluva namba section 46 prescription nam paaka porom detail la ipo na simple ah solliren application for prescription attaching the property by the court which passed decree when the property is situated in other jurisdiction la irukku and the property neenga attach pannikalam inda application potu adukku or ep illa neenga poda vendam degree mudinja odaney neenga degree vaangna odaney neenga application kuduthu and attach pannunga inda property nu solli prescript kekka mudiyum. attachment by prescript nu per adukku. rendavathu moonravathu pathina application for examination of jd about his property. idha namba seiyiradhu illa yaarume degree holders nalla paakanum degree holder counselor ah irundha paakanum jd yum therinjikkanum adha application for examination of JD about his property. பாருங்க, ஒரு மார்கேஜ் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி தெரியும், ஒரு டெலிவரி, ஒரு ப்ராப்பர்ட்டி சம்பந்தமா பார்ட்டிஷன், அதெல்லாம் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி நமக்கு தெரியும். ஒரு மணி டிகிரியில வந்து ஜேடியோட ப்ராப்பர்ட்டி நமக்கு தெரியவே தெரியாது. அவர் என்ன சொத்து வச்சிருக்காரு, எவ்வளவு ப்ராப்பர்ட்டி, அவர் பேர்ல இருக்கா, வைஃப் பேர்ல இருக்கா, நமக்கு தகவல் நம்ம அட்டாச் பண்ணி முடிச்ச இளம் கொண்ட உடனே பார்த்தா என் பேர்ல இல்லைன்னு சொல்லுவார். செட்டிங் அசைட் சேல் போடுவார். ஜேடி கேஸ் நோ சேலபிள் இன்ட்ரெஸ்ட் சொல்லுவாங்க. அதனால என்ன செய்யறது, முதல்ல தெரிந்து கொள்வது எப்படி கேட்டீங்கன்னா, இதுல ஒரு நீங்க அப்ளிகேஷன் போட்டுட்டு ஜேடியை வரவழைச்சு அவர்கிட்ட என்ன சொத்து வச்சிருக்க, என்ன ப்ராப்பர்ட்டி இருக்கு, உங்களுக்கு இருக்கா இல்லையா அப்படின்னு போட சொல்லி கேட்க முடியும். நம்ம அதையும் பின்னாடி பார்க்க போறோம். ஆர்டர் 21 ரூல் 41 யூ கேன் ஃபைல் அன் அப்ளிகேஷன் இஏ போட முடியும். மூன்றாவது நாலாவது என்ன கேட்டீங்கன்னா, மீன்ஸ் ப்ராஃபிட் பார்த்துருப்பீங்க நீங்க. அப்ளிகேஷன் ஃபார் அட்டாச்மெண்ட் பிஃபோர் இன்குவைரி இன் டு மீன்ஸ் ப்ராஃபிட் ஆர் ரெண்ட் ஆர் அதர் மேட்டர் அமௌண்ட் ஆஃப் விச் டு பி சப்சிக்வெண்ட்லி டிட்டர்மெண்ட் ஆர்டர் 21 ரூல் 42 நான்காவது மனு. இது எப்போ வரும் கேட்டீங்கன்னா, ஒரு மீன் ரெண்ட் ரெண்ட்ல இருக்காரு, ஒரு ராங்ஃபுல் பொசிஷன்ல இருக்காரு அவர், அவருக்கு நீங்க மீன்ஸ் ப்ராஃபிட் கேட்டிருப்பீங்க. மீன்ஸ் ப்ராஃபிட் குறித்து பின்பு விசாரணை செய்து உத்தரவு வழங்கப்படும் டிகிரி கொடுத்துருப்பாங்க. மீன்ஸ் ப்ராஃபிட்டுக்குள்ள அவங்க போயிருக்க மாட்டாங்க அந்த கோர்ட், அந்த வழக்கில் முடிவு பண்ணிருக்க மாட்டாங்க. இல்ல நீங்க பார்ட்டிஷன்ல வரலாம், நீங்க என் ப்ராப்பர்ட்டி அவர் அனுபவிச்சுட்டு இருப்பார், அப்ப நீங்க கேட்கறீங்க, அப்ப மீன்ஸ் ப்ராஃபிட் கேப்பீங்க, இன்னில இருந்து சூட் போடுறதுல கூட கேப்பீங்க. அப்ப இந்த மாதிரி கேஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா, மீன்ஸ் ப்ராஃபிட்டுக்கு சப்சிக்வெண்டா ஒரு என்கொயரி நடத்தணும்னு சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்க அதுக்குள்ள இந்த ப்ராப்பர்ட்டியை விற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அந்த ஜேடி. அப்ப நீங்க என்ன செய்யலாம் கேட்டா, அப்ளிகேஷன் போட்டு பிஃபோர் ஃபைலிங் இபி, இந்த நான் வந்து இனிமேல் தான் போட போறேன், இந்த மீன்ஸ் ப்ராப்பர்ட்டிக்கான மனு போட போறேன் என்கொயரிக்காக, அதற்குள்ள இந்த ப்ராப்பர்ட்டி அட்டாச் பண்ணி வைங்கன்னு சொல்லி கேட்க முடியும். 21 42
அடுத்தது அஞ்சாவது மனு என்ன கேட்டீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார் டிரான்ஸ்மிட் டிகிரி ஆர்டர் 21 ரூல் 5. அப்ப அஞ்சு மனு திருப்பி ஒரு முறை அந்த மனு சொல்லிடுறேன். ஆர்டர் 21 ரூல் 2 ஃபார் ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ரெக்கார்ட் பண்றதுக்கு, செக்ஷன் 46 ரெண்டாவது மனு ஃபார் பிரிசிப்ஸ்க்காக, தேர்ட் அப்ளிகேஷன் ஆர்டர் 21 ரூல் 41 டு நோ அபவுட் தி ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் தி ஜேடி, நான்காவது அப்ளிகேஷன் ஆர்டர் 21 ரூல் 42 மீன்ஸ் என்கொயரிக்கு முன்பாகவே அட்டாச்சிங் தி ப்ராப்பர்ட்டி ஆஃப் ஜேடி பிஃபோர் மீன்ஸ் என்கொயரி, ஃபிஃப்த் அப்ளிகேஷன் டிரான்ஸ்மிட் டிகிரிக்காக ஆர்டர் 21 ரூல் 5. இந்த அஞ்சு மனுக்கள் போட முடியும். ஒரு வழக்கு நம்ம சென்னை நீதிமன்றத்தில் வருது, எம்டி கே ராமலிங்கம் அண்ட் ஃபைவ் அதர்ஸ், எம்டி கே திருமாலையப்பன் அண்ட் ஃபைவ் அதர்ஸ், 1996 1CTC 744. அந்த வழக்கில் என்ன கேட்டீங்கன்னா, ஒரு டிக்ளரேட்டட் டிகிரி வாங்கியிருப்பார் அவர், ஒரு இபி போடாமல் ஒரு இஏ மட்டும் ஃபைல் பண்ணிட்டு இதை வந்து நான் ஆர்டர் கொடுன்னு கேட்பார் அவர்கிட்ட. இல்லை இல்லை, இது வந்து டிக்ளரேட்டட் டிகிரி இருக்கு, இது முதல்ல அது இட் இஸ் நாட் எக்ஸிக்யூட்டபிள், அதெல்லாம் இஏ நீங்கள் போட முடியாது, இது எக்ஸிக்யூட் பண்ணுற டிகிரியே இல்லைன்னு சொல்லி அதில் சொல்லியிருப்பாங்க. அதனால் இஏ எப்போ ஃபைல் பண்ணுறது ஒரு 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 தகவலுக்காக அந்த சைட்டேஷன் நான் குறிப்பிட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம் நீங்கள். தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, முதல்ல சொன்னேன் இல்லையா, மோட் ஆஃப் பேயிங் மணி அண்ட் டிகிரி. நான் ஒரு டிகிரி வாங்கிட்டேன் பாருங்க, முதல் ஸ்டேஜ் தான். இப்போ நான் டிகிரி வாங்கிட்டு வெளில வந்துட்டேன், டைம் கொடுக்குறாங்க கோர்ட்டில், 30 நாளுக்குள்ள நிறைவேற்ற சொல்லி டைம் கொடுத்துருக்காங்க, ஒரு மணி டிகிரியாக இருந்தால். ஆனால் அவர் 30 நாளுக்குள்ள பணம் செலுத்துறாரு, செலுத்தாமல் இருக்கலாம் நீங்கள். பணம் செலுத்தா என்ன பண்ணுறது, இதுதான் ஆர்டர் 21 ரூல் 1ல ஃபஸ்ட்டு சப் ரூல் என்ன கேட்டிங்கன்னா, அவராக வந்து நீதிமன்றத்தில் டெபாசிட் பண்ணலாம், பை டெபாசிட்டிங் தி டிக்ரிட்டல் அமௌண்ட் வித் காஸ்ட் தந்தால் காஸ்ட்டு, அதை வந்து நீதிமன்றத்தில் டெபாசிட் பண்ணலாம். அதுக்கான ரெலவெண்ட் ஒரு ரூலும் இருக்குது, ரூல் 154 ரூல்ஸ் ஆஃப் ப்ராக்டிஸில். ரெண்டாவது, அவுட் ஆஃப் கோர்ட்டில் டிகிரி ஹோல்டர்கிட்ட, டிகிரி ஹோல்டருக்கு போஸ்ட் ஆர்டர்லேயோ, அவர் பேங்க் அக்கௌண்ட்லேயோ, இல்லை வேறு மோட்லேயோ அவர் வந்து அந்த பணத்தை செலுத்த முடியும். டிகிரி முதல்ல கோர்ட்டில் வந்து டெபாசிட் பண்ணலாம், ரெண்டாவது டிகிரி ஹோல்டரை வெளியிலே அவுட் ஆஃப் கோர்ட்லேயே பார்த்து அவர்கிட்ட வழங்கிடலாம், எம் மணி ஆர்டர் ஆர் பேங்க் அக்கௌண்ட் எனி அதர் மோடில், இல்லை அதர்வைஸ் கோர்ட் விச்மே டைரக்ட் நீதிமன்றம் சொல்லியிருக்கு இந்த வகையில் செலுத்தணும் அவருக்கு அப்படின்னு ஒரு உத்தரவு கொடுத்திருந்தால், அந்த வழிகளில் போய் அந்த பணத்தை வந்து அவர் செலுத்தலாம் டிகிரி ஹோல்டருக்கு. இது மூன்றாவது வகை. இஃப் டெபாசிட்டட் இன்டு தி கோர்ட் ஆர் பெய்டு அதர்வைஸ் டைரக்டட் பை தி கோர்ட், தி ஜேடி ஷெல் பாருங்க, நீதிமன்றத்தில் செலுத்தாமல் விட்டுட்டார்னு சொன்னீங்கன்னா, நேரடியாக போய் செலுத்திருந்தாருன்னு சொன்னீங்கன்னா, டிகிரி ஹோல்டருக்கு பணம் கொடுத்ததுக்கான அந்த தகவலை நீதிமன்றத்தில் செலுத்தி ஒரு மனு தாக்கல் பண்ணி அவர் வந்து டிகிரி ஹோல்டருக்கு நோட்டீஸ் கொடுத்து அதை வந்து அவர் நம்ம ரெக்கார்ட் பண்ணணும் சூட் ரிஜிஸ்டரில், ஒரு இஏ ஃபைல் பண்ணுவார், அதை ரெக்கார்ட் பண்ணணும். ரெக்கார்ட் பண்ணலாம்னா என்ன ஆகும் கேட்டிங்கன்னா, 12 வருஷத்துக்கு அந்த டிகிரி வந்து எக்ஸிக்யூட்டிவ் டிகிரியாகவே அவருக்கு எதிர்க்கா இருக்கும். நீங்கள் பணம் கொடுத்துருப்பீங்க, பட் ப்ரூஃப் நாளைக்கு தொலைஞ்சு போய்ட்டு 5 வருஷம் கழிச்சு, அதனால உடனடியாக பணம் செலுத்திட்டு அதுக்கான ஒரு மனுவை தாக்கல் செய்து இங்க வந்து நீங்க கோர்ட்ல வந்து ஒரு மனு தாக்கல் பண்ண முடியும், அதுக்கு டிகிரி ஹோல்டருக்கு நோட்டீஸ் கொடுத்துட்டு அவரை வரவழைச்சு தகவல் கேட்க முடியும். அந்த மாதிரி நீங்க வந்து அந்த போஸ்டல் ஆர்டர்லயோ பேங்க்லயோ அந்த மாதிரி தகவல் செலுத்தி ஒரு ப்ரூஃப் சொன்னீங்கன்னா, அது சம்பந்தமான தகவல் தாக்கல் பண்ணும்போது என்ன கேஸ் நம்பர், யாரெல்லாம் பார்ட்டிஸ், எவ்வளவு பணம் செலுத்துனீங்க, பகுதியா முழு தொகையா, நம்பர் ஆஃப் எக்ஸிகூஷன் இபி நம்பர் என்ன, அதுல நேம் அண்ட் அட்ரஸ் ஆஃப் தி பேர் இருந்தால் அந்த நம்பர் இருந்தால் அந்த நம்பர் இருக்கு. இப்போ நான் இபிஏ போடல ஃபர்ஸ்ட் அப்படின்னா அந்த இபி நம்பர் வராது. அப்போ இந்த விவரங்கள்லாம் அதில் இருக்குன்னு சொல்றாங்க. இந்த விவரங்கள்லாம் நீங்கள் இருந்து நீதிமன்றத்தில் அந்த தொகையை செலுத்தினீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, அது செலுத்திய நாள்ல இருந்து டிகிரி ஹோல்டர் வில் நாட் கெட் இன்ட்ரெஸ்ட், அவருக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்காது அதுக்கப்புறமா. தென் நீங்கள் அது அந்த மாதிரி பண்ணலைன்னா, நான் வந்து நேரடியாக சந்தித்தவர்கிட்ட கொடுத்துருக்கேன், பேங்க் அக்கௌண்ட்ல போட்டுட்டேன், தென் இமெயிலில் சாரி மணி ஆர்டரை செலுத்தி, மணி ஆர்டர் இப்போ இல்லை, மணி ஆர்டரை செலுத்திட்டேன் அப்படின்னு ஏதாவது நீங்கள் சொன்னீங்கன்னா, அந்த மாதிரி நேரங்களில் என்ன பண்ணுவோம் கேட்டிங்கன்னா, எப்போ அவர் செலுத்தினாரோ அந்த தேதியிலிருந்து இன்ட்ரெஸ்ட் கிடைக்காதுங்க. அப்போ ஆன் எனி அமௌண்ட் பெய்ட் அண்டர் கிளாஸ் பி ஆஃப் சப் ரூல் 1, இன்ட்ரெஸ்ட் இஃப் எனி ஷல் சீஸ் டு ரன் ஃப்ரம் தி டேட் ஆஃப் சச் பேமெண்ட், அதில் இருந்து ஹி வில் நாட் கெட் இன்ட்ரெஸ்ட் டு தி டிகிரி அமௌண்ட் கிடைக்காது அவருக்கு. இது ஒன்று. ரெண்டாவது, இப்போ அதுக்கப்புறம் அதில் இன்னொரு கண்டிஷன் பார்த்தீங்கன்னா, டிகிரி ஹோல்டர் நீங்கள் பணம் கொடுக்குறீங்க, ஹி ரெஃப்யூஸ்டு, நான் வாங்க மாட்டேன்னு சொல்கிறா சொன்னீங்க, ரெஃப்யூஸ் பண்ண நாள் அதை நீங்கள் ப்ரூஃப் வச்சுருந்தீங்கன்னா, ரெஃப்யூஸ் பண்ண நாள்ல இருந்து டிகிரி ஹோல்டர் இஸ் நாட் என்டைட்டில் டு கெட் இன்ட்ரெஸ்ட். அப்போ இன்ட்ரெஸ்ட் கேட்க முடியாது. அப்போ பணம் நீதிமன்றத்தில் செலுத்தினா நீங்கள் அதுக்கப்புறம் வட்டி வராது, அவர் அக்கௌண்ட்டில் செலுத்தின ப்ரூஃப் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு மேலே வட்டி வராது. டிகிரி ஹோல்டர் ரெஃப்யூஸ் பண்ணிட்டாருன்னு சொல்லி நீங்கள் ப்ரூஃப் பண்ணுறதுக்கு ப்ரூஃப் இருக்குன்னா, எப்படி ப்ரூஃப் இருக்குன்னா, லெட்டர் அனுப்புகிறேன், லெட்டர் ரெஃப்யூஸ் பண்ணிட்டாரு, பதில் சொல்லவே இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா, இல்லை செக் அனுப்புறீங்க, செக் அட்டன் பண்ணிட்டாரு, ஏதாவது ஒரு ப்ரூஃப் இருந்து சொன்னீங்கன்னா அந்த டேட்ல இருந்து அவருக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் கிடைக்காது. நீங்க இது ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். இந்த பணத்தை கொண்டு போய் நீதிமன்றத்தை செலுத்துறோம் இல்லையா, நீங்க பாத்துருப்பீங்க லாட்ஜ்மெண்ட் ஷெட்யூல் நம்ம ஃபைல் பண்ணுவோம், எனி அமௌண்ட் பேட் இன் டு தி கோர்ட், நீங்க உடனே ஒரு லாட்ஜ்மெண்ட் ஷெட்யூல் ஒரு மெமோ போடுவீங்க, ஒரு லாட்ஜ்மெண்ட் ஷெட்யூல் ஒரு செலான் இஷ்யூ பண்ணுவாங்க இல்லையா, அந்த ஃபார்மட் எங்க இருக்கு கேட்டீங்கன்னா, ஃபார்ம் 57, தென் ரூல்ஸ் ஆஃப் ப்ராக்டிஸ் தான்.
தென் கேஷ் பேமெண்ட்டாக கட்டலாமானா நீங்கள் கட்டலாம். ரூல் 159 கேஷ் பேமெண்ட்டும் கோர்ட்டு போய் கட்டலாம். நீங்கள் செக் கொடுக்கலாம், நீங்கள் எம்சிஓபி கேஸில் நீங்கள் பார்க்கலாம், செக் கொடுப்பாங்க நீங்களே, அதெல்லாம் இந்த இந்த ஃபார்மெட் தான். தென் செக் அப்ளிகேஷன் நீங்கள் போடணும்னு சொன்னால் ரூல் 160 162 அந்த மூணு பிரிவுகளுமே செக் அப்ளிகேஷன் பற்றி இருக்கும். செக் அப்ளிகேஷன் அஃபிடவிட் பெஷன் ஃபார்மெட்டை தான் ஃபைல் பண்ணணும். தென் சென்ட் ஃபார் அப்ளிகேஷன் போட்டு இந்த பணத்தை பேங்க்கில் டெபாசிட் பண்ணிட்டாங்க கோர்ட்லேருந்து, நான் அதை செக் பெஷன் போட்டு வாங்க போகிறேன்னு சொன்னால் சென்ட் ஃபார் அப்ளிகேஷனுக்கும் அஃபிடவிட் பெஷன் தான் நீங்கள் ஃபைல் பண்ணணும். இது வந்து பணம் டெபாசிட் பண்ணுறதுக்காக. இப்போ பேமெண்ட் அவுட் ஆஃப் கோர்ட் டு தி டிகிரி ஹோல்டர் அண்டர் ஆர்டர் 21 Rule 2, இப்போ பணம் செலுத்தியாச்சு இல்லையா, அதை வந்து எப்படி டிகிரி ஹோல்டர் கொடுக்கறது? வேர் பேமெண்ட் இஸ் டெபாசிட்டட் ஆர் பெய்டு ஆர் அட்ஜஸ்டட் ஃபுல்லி ஆர் பார்ட்லி, தி டிகிரி ஹோல்டர் ஷால் சர்டிஃபை இட் அண்ட் கோர்ட் ஷால் ரெக்கார்ட் தி சேம். ரூல் 151 இருக்கு. நீங்க அந்த மாதிரி பணம் நீங்க டெபாசிட் பண்ணாலும் சரி, டிகிரி ஹோல்டர் கொடுத்திருந்தாலும் சரி, டிகிரி ஹோல்டர் ஹாஸ் டு சர்டிஃபை. அவர் சர்டிஃபை பண்ணி முடிச்சோன்னே கோர்ட் ஹாஸ் டு ரெக்கார்ட் தி ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷன். சொல்லும் இல்லையா, பார்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆர் ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ரெக்கார்ட் பண்றோம் இல்லையா, அந்த பிரிவு எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா இந்த ஆர்டர் 21 Rule 2 தான் இந்த பிரிவு இருக்கு. ரூல் சப் ரூல் இது ரூல்ஸ் ஆஃப் ப்ராக்டிஸ்ல ரூல் 151 இருக்கு. நம்ம கோர்ட் ரெக்கார்ட் பண்றது நீங்க. தென் ஜேடி ஆல்சோ மே இன்ஃபார்ம் டு தி கோர்ட் ஆஃப் சச் பேமெண்ட் ஆர் அட்ஜஸ்ட்மெண்ட் அண்ட் அப்ளை டு தி கோர்ட் டு இஷ்யூ சச் நோட்டீஸ். இல்ல ஜேடியும் கோர்ட்டுக்கு வரலாம், நான் பணம் அந்த மாதிரி செலுத்திட்டேங்க, அவருக்கு வந்து ஒரு இஎன்எம் ஃபைல் பண்றேன், அவருக்கு நோட்டீஸ் அனுப்பி டிகிரி ஹோல்டர் வரவைங்க, அவருக்கு ஷோகாஸ் நோட்டீஸ் அனுப்புங்க, வை வந்து ஷுட் நாட் பி ரெக்கார்டு கேளுங்கன்னு சொல்லுவாங்க. அவர் வரலாம் எக்ஸ்பார்டி பண்ணி ரெக்கார்ட் பண்ணணும், வந்தாருன்னா அவர்கிட்ட அப்ஜெக்ஷன் வாங்கிப்போம், இல்ல இல்ல அந்த பேமெண்ட் வேற, அவர் நான் கடன் வாங்கியிருந்தாரு, இது டிகிரி பேமெண்ட் இல்லைன்னு அவர் சொல்ல முடியும். இது இந்த இந்த விவரங்கள்லாம் கருத்தில் எடுத்துக்கொண்டு அந்த அப்ளிகேஷன் அலோவ் பண்ணி நம்ம ஃபுல் சாட்டிஸ்ஃபைட் ரெக்கார்ட் பண்ணுவோம். ரூல் 152 ரூல் 153 ரூல்ஸ் ஆஃப் ப்ராக்டிஸ்ல அதுக்கான ரூல் இருக்கு, நீங்க பார்க்கலாம். அது மட்டும் இல்ல, ஆர்டர் 21 Rule 2 Capital A, நோ பேமெண்ட் ஆர் அட்ஜஸ்ட்மெண்ட் ஷால் பி ரெக்கார்டட் அட் தி இன்ஸ்டன்ஸ் ஆஃப் ஜட்மெண்ட். இதெல்லாம் இந்த ஃபார்மெட்லாம் இல்லாம வேறு வகையில வந்து பணம் செலுத்துறதுக்கு ஜேடி வந்து பணம் செலுத்திட்டேன்னு சொன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, அதுக்காக இந்த பிரிவு 2A சேர்த்திருக்காங்க. தி பேமெண்ட் இஸ் மேட் இன் தி மேட்டர் ரூல் 1 எப்படி சொன்னோமோ அப்படித்தானே பணம் செலுத்தணும். எப்படி செலுத்தணும்? நீதிமன்றத்துல நேரடியாகவோ ஆர் நீதிமன்ற டெபாசிட்லயோ ஆர் இல்லைன்னா நீங்க டிகிரி ஹோல்டர் கிட்டயோ மணி ஆர்டரோ பேங்க் அக்கௌண்டோ இல்ல நீதிமன்றம் சொல்லும் வேறு வகைகளிலோ நீங்க பணம் செலுத்தலாம். தி பேமெண்ட் ஆர் அட்ஜஸ்ட்மெண்ட் இஸ் ப்ரூவ்ட் பை டாக்குமெண்ட் எவிடன்ஸ், அதுக்கு நீங்க ப்ரூஃப் கையில வச்சுக்கணும். பேமெண்ட் ஆர் அட்ஜஸ்ட்மெண்ட் இஸ் அட்மிட்டட் பை ஆர் ஆன் பிகாஃப் ஆஃப் தி டிகிரி ஹோல்டர் இன் இஸ் ரிப்ளை, நோட்டீஸ் அனுப்புறீங்க ஒத்துக்கிட்டார், தட் இஸ் சஃபிஷியன்ட், அதை நீங்க அதை ஃபைல் பண்ணா போதும். நீங்க இதெல்லாம் நீங்க பண்ணலாம். நீங்க ஆனா எ பேமெண்ட் ஆர் அட்ஜஸ்ட்மெண்ட் விச் ஹஸ் நாட் பீன் சர்டிஃபைட் ஆர் ரெக்கார்டட் ஆஸ் அப்பசட் ஷல் நாட் பி ரெக்கக்னைஸ்டு பை எனி கோர்ட் எக்ஸிக்யூட்டிங் டிகிரி. அந்த மாதிரி ஒரு ப்ரூஃப் இல்லாத ஒரு கிளைமை வந்து எந்த நீதிமன்றமும் ரெக்கார்டு பண்ணக்கூடாது. தி கோர்ட் ஷுட் நாட் ரெக்கார்ட் தி பேமெண்ட் ஆர் அட்ஜஸ்ட்மெண்ட் வென் நோ ப்ரூஃப் ஹேஸ் பின் ப்ரொடியூஸ் பை ஜேடி. அதுக்கு ஒரு லிமிடேஷன் வச்சுக்காங்க, நீங்கள் பணம் செலுத்தின 30 நாளுக்குள்ள வந்து இந்த மனுவை தாக்கல் பண்ணணும். லிமிடேஷன் ஆக்டில் ஆர்டிகல் 125 அதில் 30 நாளுக்குள்ள நீங்கள் பேமெண்ட் செலுத்திட்டேன்னு சொல்லி கோர்ட்டில் வந்து ஒரு மனு இஏ தாக்கல் பண்ணி நீங்கள் ரெக்கார்ட் பண்ணி செய்து கொள்ளலாம். இது நம்ம இப்போ இந்த முதல் மனுவை பார்த்துட்டோம். ரெண்டாவது ப்ரிசிப்ட், நான் ஏற்கனவே சொன்னேன் பர்பஸ் ஆஃப் இஷ்யூங் ப்ரிசிப்ட் என்ன அண்டர் செக்ஷன் 46. தி பர்பஸ் ஆஃப் இஷ்யூங் தி ப்ரிசிப்ட் டு சம் அதர் கோர்ட் ஃபார் அட்டாச்மெண்ட் இன் ஆர்டர் டு ப்ரிவென்ட் எனி என்கம்பரன்ஸ் ஓவர் தி ப்ராப்பர்ட்டி தோ ப்ராப்பர்ட்டி சிச்சுவேட்டட் அவுட் சைட் தி ஜூரிஸ்டிக்ஷன் ஆஃப் தி கோர்ட் விச் இஷ்யூஸ் ப்ரிசிப்ட். இன்னைக்கு நான் டிகிரி வாங்கிட்டேன், நீங்க அன்னைக்கே நீங்க இஏ போட முடியும். ஒரு இஏ ஃபைல் பண்ணி இந்த ப்ராப்பர்ட்டி பாருங்க, நான் கோயம்புத்தூர்ல டிகிரி வாங்கியிருக்கேன், திருப்பூர்ல ப்ராப்பர்ட்டி இருக்கு, நான் டிகிரி வாங்க விஷயம் தெரிஞ்சா அவர் வித்ரோவர ப்ராப்பர்ட்டியை வேற ஏதாவது யாருக்காவது ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மாத்திடுவாரு, அதனால நீங்க இப்பவே அட்டாச் பண்ணுங்கன்னு சொல்லி அப்ளிகேஷன் போட்டீங்கன்னா இபிஏ கோர்ட்ல இருக்காது. ஒரு இஏ ஃபைல் பண்ணீங்கன்னா கோர்ட் வில் ஆர்டர் அட்டாச்மெண்ட் அண்ட் ப்ரிசிப்ட் ஆர்டரை வந்து அந்த கோர்ட்டுக்கு அனுப்புவாங்க, அந்த கோர்ட் வந்து அதை ரெக்கார்ட் பண்ணி அட்டாச் பண்ணி வச்சுப்பாங்க. நீங்க அந்த திருப்பூர் கோர்ட்ல இருந்து என்ன பண்ணுவாங்கன்னா அதை அட்டாச் பண்ணிட்டு அந்த அந்த அட்டாச்மெண்ட் ஆர்டரை சப்ரிஸ் ஆஃபீஸ்க்கு ரெக்கார்ட் பண்ணிப்பாங்க. அது ப்ரிசிப்ட் வழியாக நீங்க அட்டாச் பண்றது. இந்த ப்ரிசிப்ட் வந்து சிட் ஃபண்ட் கேஸ்ல நீங்க பண்ணலாம். சிட் அதனால சிட் ஃபண்ட் கேஸுக்கு ப்ரிசிப்ட் வராதுன்னு அப்படிலாம் இல்ல. சிட் ஃபண்ட் கேஸ்ல ஒரு அவார்டு வாங்கிருப்போம் இல்லையா, சிட் ஃபண்ட் ரிஜிஸ்டர் போடுவாங்க, ரிஜிஸ்டர் ஆஃப் கோஆபரேட்டிவ் சொசைட்டிஸ் போடுவாங்க, அந்த அவார்டு கூட நீங்க கொண்டு வந்து ஒரு ப்ரிசிப்ட் ஆர்டர் அந்த கோர்ட்ல அந்த கன்சர்ன் சிவில் கோர்ட்ல வாங்க முடியும். நீங்க அதற்கான ஒரு தீர்ப்பு நான் சொல்லியிருக்கேன், ஸ்ரீராம் சிட் தமிழ்நாடு பிரைவேட் லிமிடெட் வெர்சஸ் பி ரவிக்குமார் 2019 ஏப்ரல் ஜட்மெண்ட் அது. தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரிசிப்டை வந்து என்ன ப்ரொசீஜர் டு பி ஃபாலோட், டிகிரி ஹோல்டர் ஹேஸ் டு ஃபைல் அப்ளிகேஷன் ஃபார் ப்ரிசிப்ட். முதல்ல அவர் ஒரு மனு போடணும் டிகிரி ஹோல்டர், இட் ஷால் பி ஃபைல்டு இன் தி கோர்ட் விச் பாஸ் டிகிரி, எந்த கோர்ட் டிகிரி பாஸ் பண்ணிச்சோ அங்கே ஃபைல் பண்ணணும். தி செட் கோர்ட் ஹேஸ் டு இஷ்யூ வென் அவர் திங்ஸ் பட் எப்பலானோ அது அவசியப்பட்டா கோர்ட் வந்து கோர்ட் ஹேஸ் டு இஷ்யூ அந்த ஆர்டரை, ப்ரிசிப்ட் ஆர்டரை இஷ்யூ பண்ணலாம், ரிஃப்யூஸ் பண்ணவும் செய்யலாம். தென் அந்த இஷ்யூ எ ப்ரிசிப்ட் டு அதர் கோர்ட்
which is competent to execute the decree to attach any property belong to JDO's property anga irukku liya anda court ku inda precept order anuppi attach panna solli solraanga adha innoru point kettingna the property shall be specified in the precept endha property anda description la neenga manuvaliyum solanum uttaravaliyum solanum precept order liyum anda anda thagavalgal irukkanum idu procedure இது ப்ரோசிஜர் டு பீ ஃபாலோட் பை தி கோர்ட் விச் ரிசீவ் தி ப்ரிசிப்ட் இப்ப பாருங்க இங்க இருந்து அனுப்புற வழி சொல்லிட்டோம் அப்ப அந்த ப்ரிசிப்ட் ரிசீவ் பண்ணதுல ஒரு கோர்ட் அங்க எக்ஸிகியூட்டிங் கோர்ட் இருக்கு இல்லையா அந்த கோர்ட் என்ன பண்ணுவோம் கேட்டிங்கனா தி கோர்ட் டு விச் எ ப்ரிசிப்ட் இஸ் சென்ட் ஷல் ப்ரோசீட் டு அட்டாச் தி ப்ராப்பர்ட்டி அந்த கோர்ட் இந்த ப்ராப்பர்ட்டி அட்டாச் பண்ணும் ப்ரொவைடட் தட் நோ அட்டாச்மென்ட் அண்டர் ப்ரிசிப்ட் ஷல் கண்டினியூ ஃபார் மோர் தென் 2 மந்த்ஸ் அந்த மாதிரி அட்டாச் பண்ண அந்த அந்த அட்டாச்மென்ட் உத்தரவு 2 மாதங்களுக்கு மிகைப்பட கூடாது 2 மாதங்கள் வரைக்கும் நீங்க அட்டாச் வெச்சிருக்கலாம் அது ஏன் 2 மாசம் வெச்சிருக்கோம் it can be ana it can be extended by an order of the court which pass the decree idu or neenga manu thakal panni illa inda kaarangala na 2 maadhangalukulla ep file panna mudiyala konjam extend panni kudunga solli kekka mudiyum neenga kettinga na inda 2 maadham kalangala innum konjam kooduga oyerthi kolla mudiyum kooduga attach panni kolla mudiyum unless before determination of such attachment the decree holder has applied for an order of sale of the ஏன் கேட்டிங்க na inda maari neenga 2 maasamo illa manu potta innum konjam kooduga kaalamo and attachment panni vekkala na டிகிரி ஹோல்டர் இபி ஃபைல் பண்ணி அந்த ப்ராப்பர்ட்டி ஏலத்துக்கு கொண்டு வர முடியாம போயிடும் அதுக்குள்ள ப்ராப்பர்ட்டி வித்துருவாங்க அதனால இமீடியட்டா அட்டாச் பண்ணிடும் அதுக்கு பேர் தான் ப்ரிசிப்ட் ப்ரிசிப்ட்ல அட்டாச் பண்றது இந்த இந்த ப்ரொசீஜர் தெரிஞ்சுப்போம் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த டிரான்ஸ்பர் வந்த உடனே ஆர்டர் 21 ரூல் 4ல டிரான்ஸ்பர் டு கோர்ட் ஆஃப் ஸ்மால் காசஸ் ஒரு அந்த டிகிரியோட மதிப்பு சாரி பிளைண்டோட மதிப்பு நாட் டிகிரி மதிப்பு இல்ல டிகிரியோட சேர்ந்து 2000-3000 கூட ஆயிடலாம் 2000 ரூபாய்க்கு குறைவாக இருந்து சொன்னீங்கன்னா and the degree to be executed Calcutta Madras Bombay where irundhu sonningana small cost court dhaan ad execute pannanum adu order 21 rule 4 order 21 rule 5 adu kuda rule 136 rules of practice na kattingana mode of transmit na transmit ku sonnaliya modhalla rendu paathrom na modhalla payment deposit into the court paathom receipt paathom moonravathu vagai manu transmit kaana oru ea podrom adukaga manu order 21 rule 5 rule 136 rules of practice mode of transmit if the court which passed the decree has no jurisdiction to execute the decree send it to court having such jurisdiction anywhere in india pura endha court ku na endha court la andha property irko andha court ku nama decree anuppa veikka mudiyum adha onnum thavar illa idu moonravathu manu nam paathutom naangavathu manu enna kettingna na ethne sonna attachment in case of decree for rent or means profit solluvom illa mesni profit padipanga sila per or other matters amount of which to be subsequently determined under order 21 rule 42 na ethne sonnaliya means profit sambandhapatta enquiry inimba da nadatha porom appdin sonninga na appa property attach pannikalam naangavathu and manu solten adukaga then appuram pathinga procedure when degree holder has no knowledge idhan very very important provision yaarla money degree vaangi kela vechirukingalo attachment to property avte irukku theriyala nu sonninga na procedure when degree holder has no knowledge about the property of jd ஜேடியோட ப்ராப்பர்ட்டி எனக்கு என்னன்னா எங்க இருக்குன்னே தெரியாது என்னன்னா தெரியாதுன்னு சொன்னீங்கன்னா எக்ஸாமினேஷன் ஆஃப் ஜேடி ஆஸ் டு ஹிஸ் ப்ராப்பர்ட்டி என்ன ஸ்டெப்ஸ் பாருங்களேன் தி டிகிரி ஹோல்டர் மே ஃபைல் அன் அப்ளிகேஷன் டு எக்ஸாமின் தி ஜேடி ஆஃபீஸர் ஆஃப் தி கம்பெனியா இருந்தா கார்பரேஷன் ஆஃப் தி ஆஃபீஸர் ஆர் எனி அதர் பர்சன் ஃபார் ஓரல் எக்ஸாமினேஷன் அபவுட் தி ப்ராப்பர்ட்டி அவரோட சொத்து வரம் குறித்து விசாரிங்க அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு இஏ ஃபைல் பண்ணலாம் தி டிகிரி ஹோல்டர் மே ஃபைல் அன் அப்ளிகேஷன் டு ஃபைல் அன் அஃபிடவிட் stating the particulars of the assets of JD இதெல்லாம் எனக்கு இருக்குன்னு தெரிய வந்துச்சு அது வாங்க செக் பண்ணுங்கன்னு கூட சொல்ல முடியும் கோர்ட்ல ஃபைல் பண்ண முடியும் டிகிரி ஹோல்டர் அந்த அப்ளிகேஷன் போட்றார் the court has to examine the JD orally as to whether any or what debts are owing to JD க்கு வேற ஏதாவது கடன் இருக்கா அந்த சொத்து மேல ஏதாவது ஜப்தியத் உத்தரவு ஏதாவது இருக்கா வேற சார்ஜ் ஏதாவது இருக்கா இது போன்ற விவரங்கள் எல்லாம் அவரை விசாரிச்சு வாய்மொழியா கூப்பிட்டு கேட்டு அந்த விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் whether JD has any or what other property ஆர் மீன்ஸ் ஆஃப் சாட்டிஸ்ஃபைங் டிகிரி இது தவிர அவர் ஜேடி டிகிரி ஹோல்டர் கொடுத்துருக்க ப்ராப்பர்ட்டி தவிர வேற ப்ராப்பர்ட்டி ஏதாவது வைத்து வச்சிருக்கியா அப்படின்னு நீங்கள் டிகிரி ஹோல்டர் என்கொயரி பண்ண முடியும் அந்த ப்ராப்பர்ட்டி பர்டிகுலர்ஸை கூட நீங்கள் ஜேடி கிட்ட வந்து கலெக்ட் பண்ணி கொடுக்கணும் கோர்ட்டு தென் தி கோர்ட் மே ஆல்சோ டைரக்ட் தி செட் ஜேடி டு ப்ரொடியூஸ் எனி புக்ஸ் ஆர் டாக்குமெண்ட் இல்லை நீ பத்திரம் கொண்டு வா இந்த புக்கு அக்கௌண்ட் புக் கொண்டு வா வேற என்ன ஆவணங்கள் இருக்கோ அதை கொண்டு வான்னு சொல்லி நீதிமன்றம் உத்தரவு கொடுக்க முடியும் அந்த அந்த இதுலேயே வித்தவுட் ப்ரொஜூஸ் டு தி செட் பவர் தி கோர்ட் மே ஆல்சோ டைரக்ட் தி செட் ஜேடி to file an affidavit to that effect irukku nu solrar affidavit podu illa nu solrar affidavit podu illa anga konjam pana vara vendi irukku affidavit podu sollinga avar solra thagavalgalai vaayil vaayila modhu visarikkaram illaya visaritha thagavalgalai affidavit valiya neenga neethimattam thakkal panna solli oru uttaravu neethimattam pirappikka mudiyum anda jd ku ediraga adu mattum illa in case adu mari affidavit pottar avar
in case of disobedience அப்படி போட மாட்டேன்னு சொல்றார் இப்ப in case of disobedience the court may direct that the jd or other person disobeying the order to be detained in civil prison for a term not exceeding 3 months unless before the expiry of such term the court directs his release பாருங்க 3 மாதங்கள் வரை அந்த அப்டேட் போட மாட்டேன் அதை பத்தி தகவல் எதுவும் சொல்ல மாட்டேன் ஆவணத்துல கொண்டு வர மாட்டேன்னு சொன்ன அந்த ஜேடிக்கு எதிராகவோ அவரது நபருக்கு எதிராகவோ அந்த சிவில் பிரிசன்ல அவரை உள்ள வச்சு அவர் தரும் வரையிலோ அல்லது 3 மாதங்கள் வரையிலோ இதுவே ஒரு பனிஷ்மெண்ட் இல்லையா நீங்க பாருங்க இபிஏ நான் போடல பொருள் எனக்கு தெரியாது சொத்து தெரியாது எனக்கு அவருக்கு இன்கம் தெரியாது அட்ரஸ் தெரியல எனக்கு சாரி அவர் ஒர்க் பண்ற பிளேஸ் தெரியல சேலரி தெரியலன்னு சொன்னா கூட நீங்க இந்த மாதிரி ஒரு மனு தாக்கல் பண்ண தண்ணி அவரை இந்த விவரங்களை கேட்டுக்கொண்டு பெற்ற விவரங்களை வைத்துக்கொண்டு நீங்க ஒரு இபி போட முடியும் இல்லனா நீங்க அவருக்கு மேல அப்பவே 3 மாதங்கள் வரைக்கான ஒரு சிறை தண்டனைக்கான ஒரு நடவடிக்கை மேற்கொள்ள முடியும் இது ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங் ப்ரொவிஷன் இது எந்த நீதிமன்றங்களிலும் எந்த டிகிரி ஹோல்டரும் இதை பயன்படுத்துவது இல்லை ஏன் காரணம் கேட்டீங்கன்னா இப்படி ஒரு பிரிவு இருக்கிறதே நிறைய பேருக்கு கவனத்துல இல்லை ஒண்ணு ரெண்டாவது இன்னொரு விஷயம் இதுல கேட்டீங்கன்னா இது வந்து நான் இப்ப இபி போடாம தான் போடணுமான்னு கேட்டா இல்ல தெரியாம நான் இபி போட்டுட்டேன் மணி சூட் பெண்டிங் இருக்கு தி ப்ராப்பர்ட்டி தெரியல தென் யூ கேன் ஆல்சோ ஃபைல் அப்ளிகேஷன் அந்த உங்க பெண்டிங் இருக்கிற இபில கூட நீங்க அந்த இந்த அப்ளிகேஷன் போட்டு முதல்ல அவரை ப்ராப்பர்ட்டி கொடுக்க சொல்லும் சொல்றோம் இதெல்லாம் வந்து இந்த அரஸ்ட் இபிலாம் வந்து இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும்னு சொன்னா கண்டிப்பா நமக்கு வந்து ஒரு தகவல்கள் நம்ம திரட்டிக்கொள்ள முடியும் தென் அப்புறம் நீங்க பார்க்கலாம் அடுத்தது டைப்ஸ் ஆஃப் டிகிரி எதாவது எத்தனை வகையான டிகிரி நம்ம பார்த்துருக்கோம் பார்க்கலாம் நீங்க ஒன்னு உங்களுக்கு நமக்கு ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு தெரியும் ஒரு மணி சூட்டா ஒரு டிகிரி ஒரு பொசிஷன் சூட்டா ஒரு டிகிரி பண்ணுறாங்க அப்போ ஒரு டிகிரி நமக்கு தெரியல இருக்கமே ஜட்மெண்ட்னா ஒரு டிகிரி இருக்கும் தென் பிரிமினல் டிகிரி நீங்க பார்த்துருப்பீங்க ரெண்டாவது மூணாவது ஒரு ஃபைனல் டிகிரி பார்த்துருப்போம் நான்காவது பர்சனல் டிகிரி பார்த்துருப்பீங்க நான்காவது ஐந்தாவது பார்த்தீங்கன்னா அவார்டு நம்ம சொல்லுவோம் நீங்கள் இந்த அவார்டு தான் கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணோம் இந்த அவார்டை வந்து மூணாக நீங்கள் பிரித்து கொள்ளலாம் என்ன கேட்டிங்கன்னா எப்படி மூணு அவார்டு கேட்டிங்கன்னா ஒரு அவார்டு ஆர்பிட்ரேஷன் அண்ட் கன்சிலியேஷன் ஆக்ட் 1996 இப்போ அமெண்ட் ஆயிருக்கு அந்த ஆக்டில் ஆர்பிட்ரேட்டர் பிறப்பிக்கின்ற அந்த அவார்டு அது ஒரு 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 ஆணை ரெண்டாவது நான் சொன்ன இல்லையா சிட் ஃபண்ட் ரிஜிஸ்டார் இருப்பாங்க ரிஜிஸ்டர் ஆஃப் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டிஸ் பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் ஒருத்தர் இருப்பார் அந்த ரிஜிஸ்டர் அந்த சிட் ஃபண்ட் கேஸ் எல்லாம் அங்கே போகும் நீங்கள் பார்க்கலாம் ஸ்ரீராம் சிட்ஸ் அந்த மாதிரி சிட் ஃபண்ட் கேஸ் எல்லாம் அந்த அங்கே பிறப்பிக்க பண்ணுறதும் ஒரு அவார்டு அது ஒன்று அது தவிர லோக் அதாலத்தில் ஒரு அவார்டு வரும் இப்போ மூன்று வகையாக நீங்கள் அவார்டு நீங்கள் வந்து ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளலாம் இந்த மூன்று மட்டுமே இல்லை லோக் அதாலத் அவார்டே ரெண்டு வகை இருக்குது பெண்டிங் கேஸை நீங்கள் லோக் அதாலத்துக்கு அனுப்பி அந்த அது மேலே பிறப்பிக்க பண்ணுற அவார்டு ஒன்று கேஸே ஃபைல் பண்ணலை ப்ரீ லிட்டிகேஷன்ல பர்மனன்ட் லோகதளத்தில் ஒரு மனு தாக்கல் பண்ணி தரத்தரை வரவழைச்சு அங்கே ஒரு டிகிரி கொடுக்கணும் இல்லையா ப்ரீ லிட்டிகேஷன்ல ஒரு அவார்ட் பண்ணுறோம் அப்போ அங்கே ஒரு அவார்டு நீங்கள் பார்க்கலாம் நீங்கள் அப்போ அவார்டை வந்து நான் சொன்ன 2, 3, 4 ஆகிடலாம் நீங்கள் தென் அது மட்டும் இல்லாமல் ஃபாரின் அவார்டு ஒன்று இருக்கிறீங்க அப்போ ஒரு அந்த அவார்டுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 5 வகையாக நீங்கள் பிரித்து வச்சுக்கொண்டீங்கன்னா தான் மறந்து போகாமல் இருக்கும் 5 வகையான அவார்டுக்கு நம்ம திருப்பியும் பார்த்துக்கலாம் டிகிரி ஒன்று பிரிமினல் டிகிரி உங்களுக்கு தெரியும் சூட் ஃபார் அக்கௌண்ட் பார்ட்டிஷன் பார்ட்னர்ஷிப் ஃபார்ம் இங்கெல்லாம் இந்த பிரிமினல் டிகிரி வரும் மார்கேஜில் வரும் ஃபைனல் டிகிரியும் அதே போல தான் இந்த மூணு வழக்குலையும் நான்கு வழக்கில் நீங்க பார்க்கலாம் பர்சனல் டிகிரி என்ன கேட்டீங்கன்னா நான் ஏற்கனவே ஒரு முறை சொல்லியிருக்கேன் தெரியாதவங்க திருப்பியும் சொல்றேன் பர்சனல் டிகிரி என்ன கேட்டீங்கன்னா மார்கேஜ் சூட்ல தான் பர்சனல் டிகிரி வரும் எப்படி கேட்டீங்கன்னா நான் வந்து 1 லட்சம் ரூபாய்க்கு ஒரு அடமானம் கொடுக்குறேன் மார்கேஜ் மை ப்ராப்பர்ட்டி அண்டர் ஏ மார்கேஜ் டீடு இப்ப சூட் கிளைம் வந்து 1.5 லட்சம் 1.25 லேக்ஸ் சூட் டிகிரீடு 1,40,000 ஆர் 1,50,000 சூட் டிகிரீடு Now, I have attached, I have filed in a prayer, attached a prayer for final degree கொடுக்க ஒரு prayer கேட்டிருக்கேன் final degree என்ன போனாங்க கேட்டிங்கன்னா நான் attach பண்ண ப்ராப்பர்ட்டியை அந்த சேல் கொண்டுருவாங்க பணம் செலுத்து டைம்குள்ளே செலுத்தலன்னு சொன்னீங்கன்னா அந்த ப்ராப்பர்ட்டி சேலுக்கு வரும் அப்போ நான் பிரிமினல் டிகிரி வாங்கின அந்த தொகையை டைம் கொடுப்பாங்க 1 மாதம் 2 மாதம் பணம் செலுத்தலை அந்த ப்ராப்பர்ட்டி மார்கேஜ் ப்ராப்பர்ட்டியை ஏலத்துக்கு கொண்டு வராங்க ஏலத்து கொண்டு வந்து விற்கும்போது நீங்க பாத்தீங்கன்னா என்னுடைய பாக்கி தொகை 2 லட்சம் வச்சுக்கோங்க ஃபார் எக்ஸாம்பிள் ஆனா ப்ராப்பர்ட்டி வித்தா 1.5 லட்சம் வருது சொன்னா ஒரு 50,000 ரூபாய் எனக்கு பாக்கி இருக்கு இன்னும் என்கிட்ட பாக்கி எனக்கு தர வேண்டி இருக்கு ஆனா நான் வந்து மார்கேஜ் பண்ண ப்ராப்பர்ட்டி வந்து 1.5 லட்சம் தான் போச்சு சொன்னீங்கன்னா என்னோட வேற ப்ராப்பர்ட்டியை அட்டாச் பண்ணலாம் இட் இஸ் கால்டு பர்சனல் டிகிரி அவர் என்னுடைய சேலரி வழியா என்னோட அதர் ப்ராப்பர்ட்டி என்னுடைய என்னை அரெஸ்ட் பண்ணலாம் அப்ப பாக்கி தொகைக்காக பர்சனல் டிகிரி கேட்க முடியும் பர்சனல் டிகிரிக்கு நீங்க ஒரு ப்ரேயர் அதுலேயே கேட்கணும் பர்சனல் டிகிரி கேட்டிங்கன்னா மார்கேஜ் சூட்டில் நீங்கள் 3 ஆண்டுகளுக்குள்ளே வழக்கு போடணும் என் மார்கேஜ் டிகிரி ஷுட் பி ஜென்ரலி மார்கேஜ் டிகிரி வி கேன் பி ஃபைல்டு வித்தின் 12 இயர்ஸ் பட் இஃப் யூ வாண்ட் பர்சனல் டிகிரி இட் ஷுட் பி ஃபைல்டு வித்தின் 3 இயர்ஸ் 3 இயர்ஸ்க்குள்ளே போட்டுட்டு எனக்கு பிரிமினல் டிகிரி கொடுங்க ஃபைனல் டிகிரி கொடுங்க பர்சனல் டிகிரி கேட்கணும் நீங்கள் அப்போ அந்த மாதிரி நேரத்தில் தான் இந்த பர்சனல் டிகிரி வரும் அப்போ நீங்கள் பாக்கி தொகைக்காக அந்த மாதிரி நீங்கள் ஒரு டிகிரி வாங்கலாம் தென் அவார்டு சொல்கிறேன் நீங்கள்
இப்போ அடுத்த கேள்வி வரும், இந்த பிரிமினல் டிகிரி எப்படி எக்ஸிக்யூட் பண்ணலாமான்னு கேட்டீங்கன்னா, பிரிமினல் டிகிரி கேனாட் பி எக்ஸிக்யூட்டட். அது அவார்டா இருந்தாலும் சரி, அது வந்து லோக்கல் அவார்டா இருந்தாலும் சரி, பிரிமினல் டிகிரி கேனாட் பி எக்ஸிக்யூட்டட். அது ஃபைனல் டிகிரியா மாறும் வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணி தான் ஆகணும், அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ண முடியாது. லங்கா பாபு சுரேந்திரா உக்குதுரு அண்ட் அனதர் 7th September 2015 என்ற ஒரு வழக்கு நான் கொடுத்துருக்கேன், நீங்க பாத்துக்கலாம் அந்த வழக்கு. அதுல வந்து பிரிமினல் டிகிரியை எக்ஸிக்யூட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க நீங்க. தென் அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா, எவ்ரி அவார்ட் ஆஃப் லோக் அதாலத் இஸ் டீம் டு பி அ டிகிரி ஆஃப் சிவில் கோர்ட் அண்ட் எக்ஸிக்யூட்டபிள் ஆஸ் எ லீகலி என்போர்சபிள் டெட். ஈவன் கிரிமினல் கேஸ் கூட, தி டிஸ்ஆனர் ஆஃப் செக் கேவ் ரைஸ் டு எ காஸ் ஆஃப் ஆக்ஷன் அண்டர் செக்ஷன் 110 ஆஃப் நெகோஷியேஷன் ஆக்ட் இஸ் தி ஜட்மெண்ட் இன் விச் தி லோக் அதாலத் பாஸ் அண்ட் அவார்ட் இஸ் ஆல்சோ எ டிகிரி. இட் கேன் பி எக்ஸிக்யூட்டட் எனிவேர் இன் இந்தியா ஆஸ் லைக் ஏ சிவில் டிகிரி. அதுக்கான தீர்ப்புகள் நான் வந்து என்னோட நோட்ஸ்லயே மென்ஷன் பண்ணிருக்கேன், நீங்க அதை நோட் பண்ணிக்கானீங்க. அதெல்லாம் படித்து கொண்டு வேணாம் பாக்கலாம், வேற ஒண்ணும் இல்ல. ஒரே ஒரு திருப்படம் என்ன சொல்றேன் ஒரு ஞாபகத்துக்காக, அருண்குமார் வர்சஸ் அனிதா மிஸ்ரா 2019 October 18 வந்த வழக்கு, கே என் கோவிந்தன் குட்டி மேனன் வர்சஸ் சி டி ஷாஜி என்ற வழக்கு. இதெல்லாம் வந்து லோக்கல் அவார்ட் கேன் பி எக்ஸிக்யூட்டட் சொல்லியிருப்பாங்க. தென் இப்ப நம்ம செக்ஷன் 38 போறோம். வாட் இஸ் செக்ஷன் 38? கோர்ட் பை விச் டிகிரி மே பி எக்ஸிக்யூட், எந்த நீதிமன்றம் ஒரு தீர்ப்பாணையை நிறைவேற்றலாம் கேட்டீங்கன்னா, ரெண்டு நீதிமன்றங்கள். ஒன்று தி கோர்ட் விச் பாஸ் தி டிகிரி, எந்த நீதிமன்றம் நம்ம கலோகே எல்லாம் ட்ரையல் கோர்ட்னு சொல்லுவோம், எந்த நீதிமன்றம் ட்ரையல் கோர்ட்ல டிகிரி பாஸ் பண்ணுச்சோ அந்த கோர்ட் டிகிரியை எக்ஸிக்யூட் பண்ணலாம். நீங்க பாக்கலாம், சில நீதிமன்றங்கள் வந்து அந்த கோர்ட்லயே டிகிரி வாங்குவோம், அந்த கோர்ட்லயே எக்ஸிக்யூட் பண்ணுவோம். ரெண்டாவது, பை தி கோர்ட் டு விச் இட் இஸ் சென்ட் ஃபார் எக்ஸிகூஷன் அண்டர் ஆர்டர் 21 ரூல் 5ல நீங்க வந்து இந்த டிகிரி காப்பியை டிகிரியை டிரான்ஸ்மிட் பண்ணி அங்கே எக்ஸிக்யூட் பண்ணிக்கலாம். செக்ஷன் 38. செக்ஷன் 39 என்னன்னு கேட்டீங்கன்னா, ப்ரொவைட்ஸ் தி ரூல்ஸ் ரிகார்டிங் தி ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் டிகிரி டு அதர் கோர்ட்ஸ் ஃபார் எக்ஸிகூஷன். இந்த மாதிரி மற்ற நீதிமன்றங்களுக்கு நீங்கள் அனுப்பி வைக்கலாம் என்பதை சொல்லக்கூடிய பிரிவு செக்ஷன் 39. அதில் சில ரீசன்ஸ் கொடுத்துவாங்க எப்போ எதுக்காகன்னு சொல்லி. அக்கார்டிங் டு திஸ் செக்ஷன் தி கோர்ட் கேன் ட்ரான்ஸ்ஃபர் தி டிகிரி டு அனதர் கோர்ட் ஆஃப் காம்பிடன்ட் ஜூரிஸ்டிக்ஷன் ஆஃப்டர் தி அப்ளிகேஷன் ஆஃப் டிகிரி ஹோல்டர் ஃபார் வேரியஸ் ரீசன்ஸ் லைக் நம்பர் 1 JD resides or carries out business. அங்கதான் JD வசிக்கிறார், அதனால அங்க மாத்துங்க. Property of JD in that court, அதனால ப்ராப்பர்ட்டி அங்க இருக்கு அந்த கோர்ட்டுக்கு மாத்தி கொடுங்க. If the decree directed to sell the property or delivery of property அங்க இருக்கு, அதனால அங்க அனுப்புங்க. The court will also take other வேற ஒரு தகுந்த காரணங்களுக்காக அந்த கோர்ட்டுக்கு மாத்துறேன். ஃபார் எக்ஸாம்பிள், டிரான்ஸ்ஃபர் ஒப்பி போடுறாங்க, வேற ஒரு காரணம் இருக்கு, நீதிமன்றமே இங்க நடத்த விரும்பலன்னு சொல்லி வேற காரணங்களுக்கு எழுதுறாங்க, அந்த மாதிரி காரணம் வரும்போது தி கோர்ட் வில் ஆல்சோ டேக் அதர் valid reasons இருந்ததுன்னா அப்ப அந்த கோர்ட் அதுக்காக மாத்துவாங்க. நீங்க தி கோர்ட் ஆன் இட்ஸ் ஓன் மோஷன் can transfer the execution order to subordinate courts or other courts of competition. ஒரு ஹையர் கோர்ட்டா இருந்ததுனா ஒரு டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் வச்சுக்கோங்க, அப்ப ஓன் மோஷன்ல கூட கேன் டிரான்ஸ்பர் தி எக்ஸிகூஷன் ஆர்டர் டு சபார்டினேட் கோர்ட்ஸ் ஆர் அதர் கோர்ட் காம்படன்ட் ஜூரிஸ்டிக்ஷன் கோர்ட்டுக்கு மாற்றிக்கொள்ள முடியும். இதெல்லாம் அதுக்கான காரணங்கள். தென் செக்ஷன் 40 ஆஃப் சிபிசி விச் அலோஸ் தி கோர்ட் டு டிரான்ஸ்பர் ஆஃப் கேஸ் டு காம்படன்ட் கோர்ட் இன் அனதர் ஸ்டேட். பாருங்க, முதல்ல பார்த்தது 39ல அந்த ஸ்டேட்டுக்குள்ள செக்ஷன் 40 ஸ்டேட் ஈவன் இன் அதர் ஸ்டேட் கூட நீங்க அனுப்பலாம்னு சொல்றாங்க செக்ஷன் 40ல. தென் செக்ஷன் 41 ரிசல்ட் ஆஃப் எக்ஸிகூஷன் ப்ரோசீடிங்ஸ் டு பி சர்டிஃபைட். எந்த அந்த ஒரு இங்க இபி இருக்கு, அங்க அனுப்பிங்க போது எந்த தொகையும் இங்க வசூலிக்கப்படவில்லை. ஏன்னா பெண்டிங் கேஸ்ல ஏதாவது பணம் செலுத்திருக்கலாம், பணம் நீங்க அட்டாச் பண்ணிருக்கலாம். நீங்க ஏதாவது பெண்டிங் கேஸ்ல அட்டாச் பண்ணிருந்தீங்கன்னா அந்த தகவல்களை அங்க சொல்லணும். ஏதாவது வசூல் பண்ணிருக்கீங்க, ஒரு இபி இங்க போட்டிருக்கீங்க, சப்சிக்வெண்டா அவர் டிரான்ஸ்பர் டு சம்பந்தர் கோர்ட் போயிட்டாரு, வேற ஜூஷன் போயிட்டாரு, அப்ப இந்த இபி நீங்க க்ளோஸ் பண்ணிட்டு இன்னொரு இபி அங்க போட வேண்டியிருக்கும், அப்ப டிகிரி அங்க டிரான்ஸ்மிட் பண்ணுவீங்க, இந்த இபில எவ்வளவு பணம் வசூலாயிருக்கு சொல்ல வேண்டும். அப்ப இந்த தி கோர்ட் விச் தி கோர்ட் டு விச் டிகிரி இஸ் சென்ட் ஃபார் எக்ஸிகூஷன் ஷல் சர்டிஃபை டு தி கோர்ட் விச் பாஸ்ட் இட் தி ஃபேக்ட் ஆஃப் சச் எக்ஸிகூஷன். இது ரெண்டு பாருங்க, அந்த கோர்ட்டு இந்த கோர்ட்டுக்கு சொல்லணும். ஏன் அந்த கோர்ட் சொல்லணும்? இப்ப நாங்க இருந்து நான் திருப்பூர் கோர்ட்டுக்கு அனுப்புறேன், கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு இதை எக்ஸிக்யூட் பண்ணி கூட கேட்கறேன், அங்க எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கோர்ட் இந்த எந்த கோர்ட் டிகிரி அனுப்புனுச்சோ அந்த கோர்ட்டுக்கு தகவல் சொல்லணும். ஏன் தகவல் சொல்லுங்க? ரெண்டு விதத்துல தகவல். ஒண்ணு, இங்க வாங்க வசூல் பண்ண தொகையை அங்க சொல்லணும். அங்க முழுவதும் முடிஞ்சிருச்சு முடியல தகவலை வந்து இந்த கோர்ட்டு சொன்னீங்கன்னா. தென் செக்ஷன் 42 என்னன்னு கேட்டீங்கன்னா, விச் ப்ரொவைட்ஸ் தி கோர்ட் விச் த டிகிரி இஸ் ட்ரான்ஸ்ஃபர் ஃபார் எக்ஸிகூஷன் will have the same powers as if the decree was passed by the court. And the Coimbatore neethimandram enna adhigarathoda the decree transfer pannucho enna adhigaram irukko thirup varangadnala and adhigaram muluvadume and the executing court ku transfer aidum abindradhukku meaning da section 42. Then ipo nam paaka porudhu materials required for transfer decree. Oru degree neenga transfer panna poringa nu sonningana
நம்ம வந்து என்ன செய்யணும் என்ன செய்ய போறோம் அப்படிதான். தென் செக்ஷன் 42 ஒரு பாயிண்ட் மிஸ் பண்ணிட்டேன். ஆல் பர்சன்ஸ் டிஸ்ஓபையிங் ஆர் அப்ஸ்ட்ரக்டிங் தி எக்ஸிகியூஷன் ஆஃப் தி டிகிரி ஷால் பி பனிஷபிள் பை சச் கோர்ட் இன் தி சேம் மேனர் ஆஸ் இஃப் இட் ஹேட் பாஸ் டிகிரி. டிகிரி பாஸ் பண்ண கோர்ட் வந்து எப்படி ஒரு தவறு செஞ்சவர் தண்டிக்குமோ டிஸ்ஓபை பண்ணவங்களே ஆர் அப்ஸ்ட்ரக்ட் பண்ணவங்களே அதே வகையில எக்ஸிக்யூட்டிங் கோர்ட்டும் தண்டிக்கலாம். அதுக்கான பிரிவும் இந்த செக்ஷன் 42 இருக்கு, அதுக்கான தகவல்களும். தென் என்னெல்லாம் மெட்டீரியல்ஸ் ரெக்வயர்டு ஃபார் டிரான்ஸ்ஃபர் தி டிகிரி. ஒரு டிகிரியே கோயம்புத்தூர்ல இருந்து நான் அவினாசிக்கு மாற்ற போறேன், திருப்பூருக்கு மாற்ற போறேன்னு சொன்னா நான் என்னெல்லாம் எனக்கு வேணும் கேட்டீங்கன்னா, முதல்ல சர்டிபிகேட் காப்பி ஆஃப் டிகிரி வேணும் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது இல்லைன்னா அது ப்ரீ எஜுகேஷன் அவார்டா இருக்கும் நீங்க. அப்ப நான் சர்டிபிகேட் காப்பி டிகிரி வச்சிருக்கணும் இல்ல ஒரு ப்ரீ எஜுகேஷன் அவார்ட். இங்க நீங்க வார்த்தையை கவனிக்கணும், சர்டிபிகேட் காப்பி ஆஃப் டிகிரி இருக்கணும் என்கிட்ட இல்லைன்னா ஒரு ப்ரீ எஜுகேஷன் அவார்டுக்குன்னு சொன்னேன். ஏன் இதை சொன்னேன் கேட்டீங்கன்னா, சிட் ஃபண்ட் அவார்டுக்கோ ஆர்பிட்ரேஷன் அவார்டுக்கோ பெண்டிங் கேஸ் லோகதளத்தில் கொடுத்த அவார்டுக்கோ இந்த டிரான்ஸ்மிட் ஆர்டர் வேண்டியதில்லை. ஆர்டர் 21 ரூல் 5 அப்ளிகேஷன் போட்டு டிரான்ஸ்மிட் பண்ணுங்கன்னு சொல்லி நீங்கள் கேட்க வேண்டியது எதெல்லாம் சொல்ல வேண்டியதில்லை. இட் இஸ் இட் இஸ் எ லோகதளத் அவார்டு இன் ரெஸ்பெக்ட் ஆஃப் பெண்டிங் கேசஸ். இஃப் இட் இஸ் எ சிட் ஃபண்ட் கேசஸ் அவார்டு பாஸ்ட் பை அ ரிஜிஸ்டர் ஆஃப் சிட்ஸ் ஆர் இட் இஸ் அன் அவார்டு பாஸ்ட் பை அன் ஆர்பிட்ரேட்டர். இது மூணுத்துக்குமே டிரான்ஸ்மிட் ஆஃப் டிகிரி இஸ் நாட் நீடட், வேண்டியதில்லை. தென் ரெண்டாவது அப்ளிகேஷன் ஃபார் டிரான்ஸ்ஃபர் டிகிரி, அதுக்கு ஒரு மனு ஒரு ஹெட் காப்பி நம்ம கையில் இருக்கணும், ஒரு மனு தயார் பண்ணி வச்சுக்கணும். நோட்டீஸ் டு ரெஸ்பாண்ட் அஸ் நெசசரி, சாரி நோ நோட்டீஸ் ரெஸ்பாண்ட், ரெஸ்பாண்டுக்கு நோட்டீஸ் தான் ஜேடிக்கு அனுப்ப வேண்டியதில்லை. ஜேடிக்கு நோட்டீஸ் அனுப்பாமலே நீதிமன்றம் வந்து சேம்பர் ஆர்டர் மாதிரி சேம்பர்லேயே ஆர்டர் போடலாம், இதுக்கு ஒரு ஆர்குமெண்ட்லாம் அவசியம் இல்லை. இட் ஷல் பி இன் வெரிஃபைடு பெட்டிஷன். வெரிஃபைட் பெட்டிஷன் சொன்னீங்களே எங்கே இருக்கு ஃபார்மட், ஏற்கனவே சொன்னேன் ஃபார்ம் நம்பர் 5 and 52 இருக்கு. வெரிஃபைட் ஃபார்மெட்னா எப்படி இருக்குன்றது ஃபார்ம் நம்பர் 5 and 52 ரூல்ஸ் ஆஃப் ப்ராக்டிஸ் இருக்கு. தேர் மஸ்ட் பி அ ரெக்வஸ்ட் டு டிரான்ஸ்ஃபர் டு தி பர்டிகுலர் கோர்ட். எந்த கோர்ட் நீங்க சொல்லணும், நீங்க மாத்துங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்கன்னு சொல்ல முடியாது. எந்த கோர்ட்டுன்னு தகவல் அங்கே கண்டிப்பாக சொல்லணும் அந்த அந்த மனுவில். ஆஃப்டர் அட்மிஷன் ப்ராசஸ் அண்ட் கோர்ட் எக்ஸ்பென்ஸ் ஷல் பி பேட். இந்த மாதிரி உங்க உங்க மனுவை வந்து நம்பர் பண்ணிட்டாங்கன்னு சொன்ன இஏ நம்பர் கொடுத்துட்டாங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்க ப்ராசஸ் ஃபீ கட்டுறதுக்கும் வேற கோர்ட் என்ன எக்ஸ்பென்ஸ் சொல்றது போஸ்ட் அனுப்ப போறேன் அதுக்கு எக்ஸ்பென்ஸ் கொடுங்கன்னு கேட்டாங்கனாலும் அந்த பணத்தை செலுத்துவதற்கு நம்ம தயாரா இருக்கணும். இது மெட்டீரியல்ஸ் ரெக்வயர்டு ஃபார் டிரான்ஸ்மிட் த டிகிரி. தென் வென் டிகிரி ஷல் பி டிரான்ஸ்மிட்டட் ஃபார் எக்ஸிகூஷன், அடுத்த கேள்வி. வென் டிகிரி ஷல் பி டிரான்ஸ்மிட்டட் ஃபார் எக்ஸிகூஷன், எப்பெல்லாம் இந்த டிகிரியை நீங்க அனுப்பணும் அந்த நீதிமன்றங்களுக்கு கேட்டீங்கன்னா, இஃப் எ டிகிரி இஸ் பாஸ்ட் பை எ சிவில் கோர்ட், இஃப் அன் அவார்ட் இஸ் பாஸ்ட் பை எ லோக் அதாலத் இன் எ ப்ரீ லிட்டிகேஷன் கேஸ். ப்ரீ லிட்டிகேஷன் கேஸ்ல பாஸ் பண்ணுவாங்க, சொன்னேன் திருப்பி தனியாக பிரிச்சு கொடுத்துருக்கேன் உங்களுக்கு அதுக்காக தான். தென் எக்ஸப்ஷன் டு டிரான்ஸ்மிஷன், இதுவும் திருப்பி சொல்லிட்டேன் நான் பதில் சொல்லிட்டேன். எக்ஸப்ஷன் டு டிரான்ஸ்மிஷன் எதுக்கெல்லாம் எக்ஸப்ஷன் டிரான்ஸ்ஃபர் டிகிரியை வேண்டாம்னு கேட்டீங்கன்னா, அவார்டு பாஸ்ட் பை எ ரிஜிஸ்டர் ஆஃப் சிட்ஸ், an award passed by the arbitrator, an award passed by the tribunals, an award passed by lok adalat in pending cases, an award passed by lok adalat in criminal cases. idukalla or transmit or application order 21 rule 5 la avasiyam illa, neenga adu poda vendidilla, adukaga thaniya pirichuvan thagal solirken neenga nyabam vechikalam. then order 21 rules ipo naan transmit pandren solringalaya enna procedure to be followed order 21 rule 6 la. The court which passed decree shall send a copy of decree, a certified stating forth the that satisfaction of decree has not been obtained by execution within the jurisdiction of this court. Na ethme sonna thagaval da idha thagavala solrom, a copy of any order for execution of decree or if no such order has been made, a certificate to that effect. Or certificate copy irukano alla or certificate irukano in respect of the part satisfaction evlo irukindradha kaana certificate irukano. ஒரு காப்பி ஆஃப் அண்ட் ஆர்டர் ஆஃப் எக்ஸிகூஷன் எத்தனை இருந்ததுன்னா அந்த ஆர்டர் காப்பியும் கூட வைக்கணும். இது வந்து ப்ரொசீஜர் ஃபாலோ. இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரொசீஜர் டு பி ஃபாலோட் பை தி கோர்ட் விச் ரிசீவ் டிகிரி, அந்த கோர்ட் டிகிரியை வாங்கியிருக்கு. ஒரு நான் சொன்ன ஃபார் எக்ஸாம்பிள் திருப்பூர் கோர்ட் ஆர் ஒரு கோர்ட் அட் கேரளா அந்த டிகிரியை வாங்கிட்டாங்க. இட் இஸ் தி கோர்ட் விச் ரிசீவ் தி டிகிரி. அது அந்த அங்கே என்ன பண்ண கேட்டீங்கன்னா, தி கோர்ட் விச் ரிசீவ் தி டிகிரி ஃபார் எக்ஸிகூஷன் ஷால் ரிசீவ் தி சேம் அண்ட் என்டர் இன் அதுக்கான ரெஜிஸ்டர்ல இட் ஹாஸ் டு பி என்டர்ட். இட் ஷல் ரீட்டைன் எ சர்டிஃபிகேட் காப்பி ஃபார் 1 year, ஒரு வருடங்கள் அந்த சர்டிஃபிகேட் காப்பி வச்சு காத்து கொண்டிருக்கணும். இபி ஃபைல் டிகிரி ஹோல்டர் இபி ஃபைல் பண்றாரு சொல்லிட்டு அது எங்க இருக்கு கேட்டீங்கன்னா, ரூல் 138 ரூல்ஸ் ஆஃப் ப்ராக்டிஸ் இருக்கு. ரூல் 138 ரூல்ஸ் ஆஃப் ப்ராக்டிஸ் படி ஒரு ஆண்டுகள் அந்த டிரான்ஸ்மிட் ஆன டிகிரியை அந்த கோர்ட் நீதிமன்றம் வாங்கி கையில் வச்சுட்டு இருக்கோம், வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். தி கோர்ட் விச் ரிசீவ் தி டிகிரி ஹாஸ் நோ ஜூரிஸ்டிக்ஷன். இப்ப பாருங்களா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப நான் ஐ ஹவ் பாஸ் தி டிகிரி, ஐ ஹவ் டிரான்ஸ்மிட்டட் தி டிகிரி டு தி திருப்பூர் கோர்ட். திருப்பூர் கோர்ட் ரிசீவ் தி டிகிரி.
ஆனா தட் கோர்ட் ஹேஸ் நோ ஜூரிசிக்ஷன். அந்த கோர்ட்ல அந்த ஜேடி அங்க வசிக்கல, ப்ராப்பர்ட்டி அங்க இல்ல, நான் தவறுதல அனுப்புறேன்னு சொன்னீங்கன்னா இட் சுட் நாட் ரிட்டர்ன் டு தி கோர்ட் விச் பாஸ் டிகிரி. திருப்பி அது கோயம்புத்தூர் கோர்ட்டுக்கு அனுப்பக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள் அந்த கோர்ட் வேலூருக்கு போனோம்னு சொன்னீங்கன்னா அந்த திருப்பூர் கோர்ட் ஹேஸ் டு ஃபார்வர்ட் தி டிகிரி டு தி வேலூர் கோர்ட், அவங்களே அனுப்பிடலாம். திருப்பி இங்க ஒரு இன்னொரு ரவுண்ட் ஆஃப் டிரான்ஸ்ஃபரிங் வரக்கூடாது, அதுக்காக அந்த ப்ரொவிஷன் அதுலேயே இருக்கு. அதில் தென் இஃப் நோ எக்ஸிகூஷன் அப்ளிகேஷன் ஹஸ் பின் ஃபைல்டு வித் இன் ஒன் இயர் தி செட் டிகிரி ஷால் பி ஃபார்வர்டட் டு தி கோர்ட் விச் பாஸ் டிகிரி. அப்போ ஒரு வருடம் காத்துட்டு இருக்கீங்க, எந்த இபியூ ஃபைல் பண்ணலன்னு சொன்னீங்கன்னா இந்த டிகிரி காப்பி டு பி அகெயின் ரிட்டர்ன் பேக் டு தி கோர்ட் விச் பாஸ் டிகிரி ஆர் ட்ரையல் கோர்ட்டுங்க. இஃப் இட் இஸ் சென்ட் டு தி டிகிரி கோர்ட் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் சொன்னீங்க, டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் ஆஃப் அதர் டிஸ்ட்ரிக்ட்ங்க. இப்போ நான் இங்கேருந்து ஒரு டிகிரியை வந்து கோயம்புத்தூர்லேருந்து எங்க ட்ரான்ஸ்மிட்டட் டிகிரி டு தி கோர்ட் அட் கோழிக்கோடு, கோழிக்கோடு டிஸ்ட்ரிக் கோர்ட் ஹாஸ் டு ரிசீவ், தென் இட் ஹாஸ் டு ட்ரான்ஸ்ஃபர் டு தி சபார்டினேட் கோர்ட் விச் இஸ் ஹேவிங் ஜூரிசிக்ஷன். ரூல் 137 ரூல்ஸ் ஆஃப் ப்ராக்டிஸ் இது கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க. தென் அது இது சம்மந்தமாக கூட அதே போல் இந்த ட்ரான்ஸ்மிட் வந்து நான் சொன்னாலியா முதல்ல சிட் ஃபண்ட் அவார்டுக்கு ட்ரான்ஸ்மிட் வராது, ஆர்பிட்ரேஷன் அவார்டுக்கு ட்ரான்ஸ்மிட் வராது, அப்புறம் ப்ரீலிட்டிகேஷன் கேஸாக இருந்தால் ட்ரான்ஸ்மிட் வரும், பெண்டிங் கேஸ் லோக்கதாலத்துக்கு ஆர்பிட்ரேஷன், இதுக்கெல்லாம் நான் தீர்ப்புகளை நான் இதிலே நான் கொடுத்துருக்கேன். நான் திருப்பி அதெல்லாம் ஒன்று ஒன்றா படிக்க விரும்பல, நீங்கள் அதெல்லாம் நீங்கள் அங்கே பார்த்துக்கலாம். இதில் ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லணும் கூட பார்த்தீங்கன்னா இன்ட்ரீம் ஆர்டர்ஸ் ஆஃப் ஆர்பிட்ரேஷன் இருக்கும் இல்லை சில சமயம். நம்ம ஆசியூஸ் உங்களுக்கு தெரியும் எல்லாருக்குமே எப்படி ஒரு மெயின் டிகிரியை வந்து நம்ம ஜட்மெண்ட் டிகிரியை வந்து டிகிரியை நம்ம எக்ஸிக்யூட் பண்ணுறோமோ அதே போல் இன்ட்ரீம் ஆர்டர்ஸ் எக்ஸிக்யூட்டபுளாக இருந்தால் தட் ஆல்சோ கேன் பி எக்ஸிக்யூட்டட் சேம் ஆர்டர் 21 ப்ரொசீஜரில் பண்ண முடியும் நம்ம. அதே போல் ஆர்பிட்ரேட்டர் பாஸ் பண்ணுற இன்ட்ரீம் ஆர்டர் கூட இஃப் இட் இஸ் எக்ஸிக்யூட்டபிள் அதையும் நம்ம எக்ஸிக்யூட் பண்ணலாம் அப்படின்றக்கான தீர்ப்பு கூட கொடுத்துருக்கேன். 2017 6 ETC பேஜ் 38 அல்கா சந்தர்வார் வெர்சஸ் ஷாம்ஷல் இஷ்ரார் கான் என்ற வழக்கை கொடுத்துருக்கேன்னா அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. தென் இன்னொரு தகவல் கேட்டிங்கன்னா இந்த சிட் ஃபண்ட் அவார்டுக்கு வந்து ட்ரான்ஸ்மிட் வராதுன்னு சொன்னீங்களே, அதனால வந்து அந்த அவார்டை வந்து சிட் ஃபண்ட் கவுன்சில் டிகிரி ஹோல்டர் கவுன்சில் இருக்கார்ல அவரே கொண்டு வந்து இபியில் தச்சு கொண்டு வந்து அப்படியே இந்த கோர்ட்டில் போட்டுருவார். நீங்கள் பார்க்கலாம் எல்லா கோர்ட்லையுமே முனிசிபல் கோர்ட்டோ சப் கோர்ட்டோ டிஸ்ட்ரிக் கோர்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஜூரிசிக்ஷன் ஏற்றார் போல இபி கூடவே ஒரு டிகிரி அந்த அவார்டு காப்பி தச்சு கொண்டு வந்து கோர்ட்டில் ஃபைல் பண்ணுவாங்க. இட் இஸ் ராங் ப்ரொசீஜர். அந்த சிட் ஃபண்ட் ரெஜிஸ்டர் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அந்த சிட் ஃபண்ட் ரெஜிஸ்டர் ஹேஸ் டு சப்மிட் தி அவார்டு அலாங் வித் சர்டிஃபிகேட் அண்டர் செக்ஷன் 71 ஹி ஹாஸ் டு சர்டிஃபை தட் நான் இவ்வளோ ரூபாய் வசூல் பண்ணியிருக்கேன் இல்லை வசூலே பண்ணலை நோ ரெக்கவரின்னு சொல்லிட்டு அந்த சர்டிஃபிகேட்டை கூட வச்சு அவார்டு காப்பியும் சர்டிஃபிகேட் காப்பியும் வச்சு ஒரு கவரிங் லெட்டர் வச்சு அந்த கன்சென்ட் எக்ஸிக்யூட்டிங் கோர்ட்டுக்கு அவர் அனுப்பிவிடுவோம் லெட்டரை. நம்ம அதை வாங்கி கையில் வச்சு ரிஜிஸ்டர் என்ட்ரி போட்டு வச்சுக்கிறோம். இங்கே டிகிரி ஹோல்டருக்கு வந்து சிட் ஃபண்ட் கம்பெனி என்ன பண்ணுவாங்க அவர் அட்வொகேட்டை வச்சு இங்கே வந்து இபி ஃபைல் பண்ணுவாங்க. அப்போ இந்த இபி கூட அந்த அவருக்கு ஏற்கனவே வந்து நம்ம கடிதத்தில் இருக்க அவார்டை கூட எடுத்து வச்சு நம்ம எக்ஸிக்யூட் பண்ணமே தவிர டிகிரி காப்பியை அவார்டு காப்பி எடுத்து இபி கூட தச்சு கொடுத்தா யாரும் வாங்காதீங்க ரிட்டர்ன் பண்ணுங்க. இது வந்து இட் இஸ் நாட் இன் ப்ராப்பர் கோர்ஸில் வரல இதுன்னு சொல்லி ரிட்டர்ன் பண்ணுங்க. நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்களுக்கு புரியும் அவங்க கண்டிப்பாக. இந்த சிட் ஃபண்ட் கேஸில் இன்னொரு வித்தியாசம் இருக்குது. சிட் ஃபண்ட் அவார்டு பாஸ் பண்ண உடனே அந்த சிட் ஃபண்ட் ரிஜிஸ்டர் அந்த டிகிரி ஹோல்டர் கேட்பார் நீங்கள் ரெண்டு வழி இருக்கு அவருக்கு செக்ஷன் 71 பார்த்தீங்கன்னா செக்ஷன் 55(2) & 71 பார்த்தீங்கன்னா சிட் ஃபண்ட் ஆக்டில் நீங்கள் வந்து ரெவன்யூ ஃபோரம் வழியாக எக்ஸிக்யூட் பண்ணி போகிறீங்களா ரெவன்யூ கோர்ட் வழியாக எக்ஸிக்யூட் பண்ண போகிறீங்களா ஆர் சிவில் கோர்ட்டுக்கு போகிறீங்களா கேட்பார் அவர்கிட்ட. அவர் வந்து இல்லை நான் சிவில் கோர்ட்டுக்கு தான் போகிறேன் நீங்கள் வந்து சிதம்பரம் கோர்ட்டுக்கு மாற்றுங்க கடலூர் கோர்ட்டுக்கு மாற்றுங்க அப்படின்னு அவர் கேட்க முடியும். அப்போ சிவில் கோர்ட்டுக்கு அனுப்பி வச்சுருவார் நீங்கள் இல்லை நான் ரெவன்யூக்கு போகிறேன்னு சொன்னீங்கன்னா அவர் ரெவன்யூ காமிச்சு ஏன்னா எந்த கோர்ட் சொல்ல வேண்டியது இல்லை அவர் கேட்டால் சிதம்பரம் கோர்ட் சொல்ல வேண்டியது இல்லை சிவில் கோர்ட்டா ரெவன்யூவா ரெவன்யூ டிஸ்ட்ரிக் கலெக்டர் அனுப்பணுமா அப்படின்னு கேட்பார் அவர். அது ரெண்டுத்துல எது ஒன்று சொன்னாங்கன்னா அவர் எந்த கோர்ட் வேணால் அனுப்பலாம் தவிர த்ரூ அவுட் இந்தியா அந்த சிட் ஃபண்ட் நம்ம அவார்டு நம்ம எக்ஸிக்யூட் பண்ணி ஆகணும். அதுதான் அந்த ஆக்டில் இருக்குது சிட் ஃபண்ட் ஆக்டில். அதனால வந்து ஒரு ட்ரான்ஸ்மிட் வராதே தவிர ஒரு சர்டிஃபிகேட் வரும் ஒரு கவர் லெட்டர் நமக்கு அந்த அவார்டு காப்பி டு பி ஃபார்வர்டர் தென் அதெல்லாம் வந்து நீங்கள் பார்க்கணும். அதுக்கு நம்ம செக் பண்ண வேண்டியது என்ன கேட்டிங்கன்னா அமௌண்ட் ஏதாவது டியூ இருக்கா என்னன்னு செக் பண்ணிக்க வேண்டும். தென் சப்சிக்வெண்ட்டாக நம்ம பார்க்க வேண்டியது இது வந்து ரெவன்யூ அனுப்பியிருக்காங்களா நம்ம கமிஷனாக செக் பண்ணி ஏன்னா ரெவன்யூ வாங்கி நம்ம எக்ஸிக்யூட் பண்ணி கொண்டு இருப்போம் அது மட்டும் உங்களுக்கு கிளான் செக் பண்ணிக்கோங்க. இது அதுவும் அதுக்கான தீர்ப்புகள் நான் கொடுத்துருக்கேன் நான் படிக்க விரும்பல நேரத்தோட இது கருதி. தென் அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர்பிட்ரேஷன் அவார்டு என்கிட்ட வந்திருக்கு. ஆர்பிட்ரேஷனுக்கு சாதாரணமாக ஜூரிசிக்ஷன் முதல்லாம் சப்கோர்ட் இருந்தது அப்போ எனாமர ஜூரிசிக்ஷன் இருந்தது அப்போ லிமிடேஷன் பெக்னி ஜூரிசிக்ஷன் இல்லை அப்போலாம். தென் இப்போ வந்து 10 lakhs வந்து சீனியர் சிவில் ஜட்ஜ் வந்து ஹேஸ் காட் ஜூரிசிக்ஷன் ஒன்லி அப் டு அபோவ் 1 lakh அண்ட் அப் டு 10 lakhs. 10 lakhs மேலே போச்சுன்னா இட் இஸ் டிஸ்ட்ரிக் கோர்ட். ஆனால் ஆர்பிட்ரேஷன் அவார்டு பூரா நீங்கள் பார்த்தீங்கன்னா அது செட்டிங் எஸ்டேட் அவார்டு அதெல்லாம் சம்மந்தமானது எல்லாமே பார்த்தீங்கன்னா பிரின்சிபல் டிஸ்ட்ரிக் கோர்ட் தான் அதை ஆர்டர் போடுறாங்க அதுதான் ஜூரிசிக்ஷன் உண்டு. ஆனால் எக்ஸிக்யூட்டிங் கோர்ட்டுக்கு மட்டும் கேட்டிங்கன்னா அமௌண்ட்டை பொறுத்து 1 lakh கீழே இருந்தால் முன்சிபல் கோர்ட் தான், 10 lakhs கீழே 1 lakh வரைக்கும் மேலே வரைக்கும் இருந்ததுன்னா சப் கோர்ட் சீனியர் சிவில் ஜட்ஜ் தான், 10 lakhsக்கு மேலே போச்சுன்னா டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் தான். அங்கே தான் ஆர்பிட்ரேஷன் அவார்டு ஆல்சோ டு பி எக்ஸிக்யூட்டட் அண்டர் செக்ஷன் 36.
அண்டர் செக்ஷன் 36 படி நீங்க எக்ஸிக்யூட்டிங் கோர்ட் எதுவும் கேட்டீங்கன்னா அந்தந்த தொகையை பொறுத்து, அதாவது என்ன சொல்றான் பண மதிப்பை பொறுத்து எந்த நீதிமன்றமோ அங்கதான் தாக்கல் பண்ணணும். ஆனா செட்டிங் அசைட் அவார்டு செக்ஷன் 34 போடும்போது நீங்க டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல மட்டும்தான் போட முடியும், இல்ல பிரின்சிபல் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல மட்டும்தான் போட முடியும். இது ஒரு தகவலுக்காக நான் சொல்றேன். அதுக்கான தீர்ப்பும் நான் வந்து இதுல சொல்லியிருக்கேன். அடிஷனல் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் ரெப்ரசன்டட் பை டெப்டி மேனேஜர், கோயம்புத்தூர் வழக்கு தான் அது, டெப்டி மேனேஜர் வெர்சஸ் மீனாட்சி என்ற வழக்கு. நிறைய வழக்கறிஞர்கள் என்ன என்ன செய்வாங்க நீங்க பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி நேரங்கள்ல வந்து ஒரு ஆந்திர பிரதேஷ் வழக்கு ஒன்று இருக்கும், பொட்லாபாத் துணி, ஸ்ரீகாந்த் அண்ட் அதர்ஸ் வெர்சஸ் ஸ்ரீராம் சிட்டி யூனியன் ஃபைனான்ஸ், October 1, 2015. அந்த வழக்கை தீர்ப்பு கொண்டு வந்து கொடுத்துட்டு, இல்ல இல்ல சிவில் கோர்ட்டுக்கு சீனியர் சிவில் ஜட்ஜுக்கு பவர் இல்ல, சப்கோர்ட்டுக்கு பவர் இல்ல, டிஸ்ட்ரிக்ட் முனிசிபல் பவர் இல்ல, அதனால வந்து நீங்க எக்ஸிக்யூட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட ஆர்கியூ பண்ணாங்கன்னா நீங்க அதை கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க. ஆந்திர பிரதேஷ்ல ஆர்பிட்ரேஷன் ரூல்ஸ் 2000ல் ரூல் 10 படி அந்த கோர்ட்டுகளுக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நமக்கு அந்த மாதிரி ஒரு ரூல் நம்ம தமிழ்நாட்டில் இல்லை. ரூல் 10 ஆஃப் ஆந்திர பிரதேஷ் ஆர்பிட்ரேஷன் ரூல் 2000 படி அந்த ஆந்திராவில் சீனியர் சிவில் ஜட்ஜுக்கோ சிவில் ஜட்ஜுக்கோ அதிகாரம் இல்லை ஆர்பிட்ரேஷன் அவார்டை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி ஒரு ரூல் இல்லாததுனால நம்ம டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் போட வேண்டிய அவசியம் இல்லை. தொகையை குறித்து பெக்குனரி ஜூரிஸ்டிக்ஷனை கருத்தில் கொண்டு நம்ம அந்தந்த கோர்ட்டில் ஃபைல் பண்ணோம். அதுக்கான தீர்ப்பும் நாங்கள் ரெண்டு தீர்ப்பும் கொடுத்துருக்கோம். ஆந்திரா தீர்ப்பும் கொடுத்துருக்கேன், நம்ம தமிழ்நாடோட நம்ம ஹைகோர்ட் தீர்ப்பும் கொடுத்துருக்கேன். அது கிளான் பார்த்துக்கோ நீங்கள். தென் அடுத்த இது பார்த்தீங்கன்னா ஆர்டர் 21 ரூல். ஒரே செகண்ட், தென் இன்னொரு பாயிண்ட் சொல்லிடுறேன். நான் சொன்னேன், ஏற்கனவே சொன்னேன், லோகதளத்தில் பாஸ் பண்ணுற பர்மனண்ட் லோக ஜட்ஜ் இருக்கார் இல்லையா, பர்மனண்ட் லோகதளத்தில் பாஸ் பண்ணுற ப்ரீ லிட்டிகேஷன் அவார்டை டிரான்ஸ்மிட் பண்ணணும்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு என்ன ப்ரொவிஷன் கேட்டிங்கன்னா செக்ஷன் 22(E)(5), செக்ஷன் 22(E)(5) ஆஃப் லீகல் சர்வீசஸ் அத்தாரிட்டி ஆக்ட். அந்த ஆக்டின் கீழே அந்த டிகிரி டிரான்ஸ்மிட் வந்து நீங்கள் பண்ணி ஆகணும். டிரான்ஸ்மிட்னா எப்படி, எந்த கோர்ட் ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்களேன், ஒரு ப்ரீலிட்டிகேஷன் கேஸ் ஒரு முனிசிபல் சம்மந்தமான ஒரு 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 தீர்ப்பு ஒரு அவார்டு அங்கே பாஸ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த அவார்டை டு பி எக்ஸிக்யூட்டட் கேரளா சொன்னீங்கன்னா இந்த முனிசிபல் கோர்ட்டில் வந்து ஒரு டிரான்ஸ்மிட் இபி ஃபைல் பண்ணி இந்த அவார்டை கூட வச்சு நீங்கள் அந்த கோர்ட்டுக்கு அனுப்புங்க, நீங்கள் சொல்லணும். அதுக்கான கேரளாவில் ரெண்டு தீர்ப்பு நான் எடுத்திருக்கேன், அது அதில் இதில் நோட்டில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம். நீங்கள் ரிவ்யூ வெர்சஸ் அட்வொகேட் ஸ்ரீ கே கே முகமது ரவூஃப் 21 January 2013 ஒரு வழக்கு, ரெண்டு வழக்குகள் கொடுத்துங்க அதே தேதியில். ரெண்டு வழக்குகளுமே இதுதான் சொல்கிறாங்க, இது வந்து ப்ரீலிட்டிகேஷன் அவார்டாக இருந்தால் நீங்கள் டிரான்ஸ்மிட் பண்ணணும், ப்ரீலிட்டிகேஷன் அவார்டு இல்லைன்னா நீங்கள் டிரான்ஸ்மிட் பண்ண வேண்டியது இல்லைன்னு சொல்கிறாங்க. இது நம்மக்கிட்ட அது மாதிரி மனு போட தாக்கல் பண்ண யாராவது வரலாம், எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் அது மாதிரி மனு போட்டு யாரும் பார்த்ததில்லை, அப்படியே கொண்டு போகிறாங்க இல்லை எக்ஸிக்யூஷனுக்கு வர கோர்ட்டுக்கு போகலையான்னு தெரியல, எனக்கு கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. தென் ஆர்டர் 21(7), நோ ப்ரூஃப் இஸ் ரெக்வயர்ட். இந்த மாதிரி ஒரு டிகிரியை நான் டிரான்ஸ்மிட் பண்ணி அந்த கோர்ட்டுக்கு அனுப்பிட்டேன், கேரளாக்கு அனுப்புனீங்கன்னா கேரளா கோர்ட் வாங்கி வைத்துக்கொண்டு இது டிகிரி தானா, இது இந்த கோர்ட் கொடுத்ததான்னு சொல்லி நீங்கள் வந்து அதெல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டியதில்லை. அது இட் இஸ் ஃபார் தி ஜேடி டு லுக். அது மாதிரி ஒரு கேஸ் நடக்கவே இல்லை அப்படின்னு அவர் பார்த்துப்பார். கோர்ட் வந்து நீட் நாட் டெஸ்ட் தி ப்ரூஃப், டெஸ்ட் பண்ண ப்ரூஃப்லாம் இருக்கான்னு செக் பண்ண வேண்டியதில்லை. அது வந்து ஆர்டர் 21(7) அப்படி இல்லைன்னா அதுக்கான ஸ்பெஷல் ரீசன் இருந்ததுன்னா அதை ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் ரெக்வஸ்ட் ப்ரூஃப் கேட்கலாம். நீங்கள் முதல்ல ஜென்ரல் ரூல் என்ன கேட்டிங்கன்னா அது ப்ரூஃப் கேட்கக்கூடாது. அப்படி ஏதாவது ரீசன் இருக்கு, பார்த்தா கையெழுத்து மாதிரி தெரியல, அது கோர்ட் சீல் மாதிரியே தெரியல, ரெவன்யூ சீல் போட்டிருக்கல, அது வந்து ஏதோ போகஸ் அவார்டு டிகிரி மாதிரி தெரியுதுன்னு நீங்க சொன்னீங்கன்னா ஸ்பெஷல் ரீசன் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு அந்த எக்ஸிக்யூட்டிங் கோர்ட் கேன் கால் ஃபார் தி ப்ரூஃப் கூட பண்ண முடியும். தென் ஆர்டர் 21(8). ஆர்டர் 21(8) கேட்டீங்கன்னா டிரான்ஸ்ஃபர் டு டிஸ்ட்ரிக்ட் கோர்ட். நான் ஏற்கனவே சொன்னேன், டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கு நீங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டீங்கன்னா அந்த கோர்ட் ஹேஸ் டு டிரான்ஸ்ஃபர் டு தி கன்சர்ன்ட் ஆர் காம்பிடன்ட் ஜூரிஸ்டிக்ஷன் இருக்கிற சபார்டினேட் கோர்ட்டுக்கு இட் ஹாஸ் பி டிரான்ஸ்ஃபர்ட் ஆர்டர் 21(8). ஆர்டர் 21(9) என்ன கேட்டீங்கன்னா டிரான்ஸ்ஃபர் டு ஹை கோர்ட் வேர் தி கோர்ட் டு விச் டிகிரி இஸ் சென்ட் ஃபார் எக்ஸிக்யூஷன் இஸ் ஹை கோர்ட். நீங்கள் ஹை கோர்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்க அந்த டிகிரியை சொன்னீங்கன்னா தி டிகிரி ஷால் பி எக்ஸிக்யூட் பை சச் கோர்ட் இன் தி சேம் அண்ட் பாருங்க நீங்கள். அப்போ இங்கேருந்து ஒரு முனிசிபல் கோர்ட்லேருந்து அங்கே அனுப்புறதுக்கு வாய்ப்புகள் இல்லை, அப்படி ஒரு வாய்ப்பு இருந்து அங்கே அனுப்ப வேண்டி இருந்து நான் சொன்னால இந்த லோக்கல் தவாட் இருக்கலாம், அந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள் இருந்து சொன்னீங்கன்னா அந்த ஹை கோர்ட் கூட ஆர்டர் 21(9) படி அதை எக்ஸிக்யூட் பண்ணணும் அதே வழிமுறைகள் படி தான். அதுக்காக தென் ஹூ கேன் மேக் அப்ளிகேஷன் ஃபார் எக்ஸிக்யூஷன். இப்போ தான் நம்ம மெயின் இபிக்குள்ள இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாம் என்ன கேட்டிங்கன்னா இபிஏ ஃபைல் பண்ணாமல் நம்ம என்ன செய்ய போகிறோம், இபிஏ ஃபைல் பண்ணாமல் இஏலேயே ஃபைல் பண்ணி பார்த்து கொண்டிருக்கின்ற வழிமுறைகள்லாம் எவ்வளோ நேரம் பார்த்துருக்கோம். நம்ம இப்போ தான் மெயின் இபி நம்பர் பண்ணுறதுக்கே போகிறோம் நம்ம, ஏன்னா இது இது வரைக்கும்லாம் டிரான்ஸ்மிட்டு டெபாசிட்டு
ஆர் வந்து டெபாசிட் பணத்தை செக் போட்டு செக் பெஷன் போட்டு வாங்குறது இது போன்ற லோகதள அவார்டு ப்ரீடிகேஷன் அவார்டு அதான் பார்த்துக்கோ. இப்போதான் மெயின் இதுக்குள்ள போறோம். ஹூ கேன் மேக் அப்ளிகேஷன் ஃபார் எக்ஸிகூஷன்? நம்பர் ஒன், டிகிரி ஹோல்டர், டவுட்டே இல்லை. இஃப் ஹீ இஸ் நாட் அலைவ், லீகல் ரெப்ரஸன்டேட்டிவ். இந்த லீகல் ரெப்ரஸன்டேட்டிவ்ல ரெண்டு வித்தியாசம் ஞாபகம் வச்சு, எல்லா லீகல் யாருமே லீகல் ரெப்ரஸன்டேட்டிவ் இல்லை. சம்டைம்ஸ் அஞ்சு லீகலாக இருப்பாங்க, ஆனால் ஒருத்தருக்கு தான் அந்த டிகிரி எக்ஸிக்யூட் பண்றதுக்கு அதிகாரம் இருக்கும். அதனால லீகல் ரெப்ரஸன்டேட்டிவ் வேற, லீகல் ஹேர்ஸ் வேற, கொஞ்சம் ஞாபகத்தில் வச்சுக்கணும் நீங்க. தென் எனி பர்சன் கிளைமிங் அண்டர் த டிகிரி, அந்த டிகிரியை வைத்துக்கொண்டு யாரெல்லாம் கிளைம் பண்றாங்களோ, ஒரு ஆர்டர் அவங்ககிட்ட இருக்கோ அவங்க எல்லாம் எக்ஸிக்யூட் பண்ணலாம். ட்ரான்ஸ்ஃபரி ஆஃப் டிகிரி ஹோல்டர் ஹூ ஹாஸ் கிவன் நோட்டீஸ் டு ட்ரான்ஸ்ஃபர் ஆர் அண்ட் ஜேடி. சப்போஸ் நீங்க இந்த டிகிரியை வந்து நம்ம விக்ரம் இல்லையா, அது மாதிரி தானே, எப்படி நீங்க செக்கை மேடோ பண்றோம் இல்லையா, மேடோவர் தி செக்னு சொல்லுவோம் இல்லையா, அசைன்மெண்ட் சொல்றோம் இல்லையா, அது மாதிரி டிகிரியை நீங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஒருத்தர் கொடுத்துட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா, நாலு நாலு டிகிரி ஹோல்டர் இருக்காங்க, ஒருத்தர் கொடுத்துடலாம், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துடலாம், எனக்கு வேண்டாம் நீ பாத்துக்கோ, இல்ல பணம் பெற்று கொண்டு கொடுக்கலாம், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். அப்ப அந்த மாதிரி இருந்து சொன்னீங்கன்னா, ஹீ ஹாஸ் டு கிவ் நோட்டீஸ் வித் ட்ரான்ஸ்ஃபர் ஆர் அண்ட் ஜேடி. இல்லைன்னா என்ன ஆகும் கேட்டீங்கன்னா, ஒருத்தர் வந்து என்கிட்ட எனக்கு கொடுத்தாரு ஒரு போகஸ் ஆர்டர் வச்சுட்டு வந்து அவர் ஜேடி மேல எக்ஸிக்யூட் பண்ணுவாரு, ஆனா அதர் டிகிரி ஹோல்டர்ஸ் அங்க வந்து என்ன சொல்லுவாங்க, அப்படி எனக்கு தெரியாது, என்கிட்ட சொல்லவே இல்லையே, அது ஏன் கையெழுத்து இல்லைன்னு சொல்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதனால ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் டிகிரி ஹோல்டர் ஹூ ஹாஸ் கிவன் நோட்டீஸ் டு ட்ரான்ஸ்ஃபர் ஆர் அண்ட் ஜேடிக்கு நோட்டீஸ் தரணும். எனி ஒன் ஆர் மோர் ஆஃப் தி டிகிரி ஹோல்டர் வேர் இட் இஸ் ஃபார் தி பெனிஃபிட் ஆஃப் ஆல் அண்ட் நோ கான்ட்ரரி இன்டென்ஷன் இண்டிகேட், இதை கோர்ட் கண்டுபிடிக்கணும். அது மாதிரி வந்து நாலஞ்சு டிகிரி ஹோல்டர் இருக்கும்போது ஒருத்தர் எக்ஸிக்யூட் பண்ண வராரு சொன்னீங்கன்னா, கோர்ட் ஹாஸ் டு சி வெதர் இட் இஸ் ஃபார் தி பெனிஃபிட் ஆஃப் ஆல் அப்படின்னு இருக்கா, நீங்க கோர்ட் ஹாஸ் டு செக். இது வந்து ஒரு யாரெல்லாம் வந்து டிகிரியை எக்ஸிக்யூட் பண்ணலாம்னு பார்ப்போம். இப்போ என்ன கேட்டீங்கன்னா, யாருக்கு எதிராக டிகிரி டு பி எக்ஸிக்யூட்டட், அகைன்ஸ்ட் ஹூம் தி அப்ளிகேஷன் ஃபார் எக்ஸிக்யூஷன் கேன் பி மேடு கேட்டீங்கன்னா, இதுவும் இங்கேயும் அகைன் ரெண்டு தான், அகைன்ஸ்ட் தி ஜட்மெண்ட் டேட்டார் இஃப் ஹி இஸ் அலைவ் ஆர் அகைன்ஸ்ட் தி லீகல் ரெப்ரஸன்டேட்டிவ் தான், அங்கேயும் லீகல் ரெப்ரஸன்டேட்டிவ் ஆஃப் தி ஜட்மெண்ட் டேட்டார், ரெண்டு பேருக்கு எதிராகவும் இந்த தீர்ப்பை நிறைவேற்றிக் கொள்ளலாம். மோட் ஆஃப் எக்ஸிக்யூஷன் முதல்ல ஆரம்பிக்கும் போது சொன்னேன், மோட் ஆஃப் எக்ஸிக்யூஷன் செக்ஷன் 51 இருக்கு. டிகிரி கேன் பி என்போர்ஸ்ட் by delivery of any property specifically decreed, by attachment and sale, or by sale without attachment of property. எங்க சேல் வித்வுட் அட்டாச்மெண்ட் வரும் நீங்க பார்க்கலாம். நான் ஏபிஜே போட்டு பெண்டிங் கேஸ் ஐ ஹவ் அட்டாச் தி ப்ராப்பர்ட்டி, அட்டாச்மெண்ட் பிஃபோர் ஜட்மெண்ட் டியூரிங் ட்ரையல் பண்ணிட்டேன், அப்போ திருப்பி ஒரு அட்டாச்மெண்ட் வராது, டைரெக்டா சேல் போயிடுவேன். மார்கேஜ் சூட் போட்டிருக்கேன், மார்கேஜ் சூட்டுக்கு அட்டாச்மெண்ட் கிடையாது, ஏன்னா ப்ராப்பர்ட்டி ஆல்ரெடி அட்டாச்சு பை வே ஆஃப் மார்கேஜ், அதுக்கு அட்டாச்மெண்ட்டுக்கு நேரடியாக சேல் தான் வரும். அப்போ அட்டாச் அப்போ சேல் வித்தவுட் அட்டாச்மெண்ட் ஆஃப் ப்ராப்பர்ட்டி இருந்தாலும் நீங்கள் மோட் ஆஃப் எக்ஸிக்யூட் பண்ணலாம். பை அரெஸ்ட் அண்ட் டிடென்ஷன், பை அப்பாயிண்டிங் எ ரிசீவர், பை எஃபெக்டிங் பார்ட்டிஷன், எனி சச் மேனர் விச் தி நேச்சர் ஆஃப் ரிலீஃப் ரெக்வர்ட். அந்த தீர்ப்பு ஆணை தீர்ப்பு வேறு எப்படி நிறைவேற்றணும்னு சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த வகைகளில் அதை நிறைவேற்றலாம். தி கோர்ட் மேன் ஆன் அப்ளிகேஷன் ஆஃப் டிகிரி ஹோல்டர் சப்ஜெக்ட் டு சச் கண்டிஷன்ஸ் and limitations as may be prescribed order execution of decree. அதுல அந்த இதுக்காக வந்து நீ 51 இருக்கப்படி எல்லாம் எக்ஸிக்யூட் பண்ண சொல்ல முடியாது, லிமிடேஷன் இருக்கான்னு பார்க்க வேண்டியதுதான். ஜென்ரலா லிமிடேஷனுக்கு 12 இயர்ஸ் இஸ் தி லிமிடேஷன், மேனட்டரி இன்ஜெக்ஷனா இருந்தா 3 இயர்ஸ் இஸ் தி லிமிடேஷன், அது கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க, வேற ஒன்றும் அதில் பெருசாக பார்க்க வேண்டியதில்லை. தென் அடுத்தது மெட்டீரியல்ஸ் ரெக்வயர்டு ஃபார் எக்ஸிக்யூஷன், எனக்கு என்னெல்லாம் வேணும், ஒரு எக்ஸிக் இபி போட போறேன் எனக்கு என்னெல்லாம் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சர்டிஃபிகேட் காப்பி ஆஃப் டிகிரி ரூல் 140 ரூல்ஸ் ஆஃப் ப்ராக்டிஸ், அப்ளிகேஷன் ஃபார் எக்ஸிக்யூஷன் ரூல் 139 ரூல்ஸ் ஆஃப் ப்ராக்டிஸ், ப்ராசஸ் மெமோ வித் நோட்டீசஸ் டு தி ஜேடிக்காக, எக்ஸப்ஷன் இஸ் ஒரிஜினல் எக்ஸிக்யூஷன் ஓரல் எக்ஸிக்யூஷன், நான் வந்து வாய்மொழியாக நான் இபி போட முடியும், ஓரல் எக்ஸிக்யூஷன் அப்ளிகேஷனுக்கு இந்த மூணுமே வந்து அவசியம் இல்லை. அப்போ நான் அப்புறம் டாக்குமெண்ட்ஸ் இஃப் எனி, டாக்குமெண்ட்ஸ் எப்படி கேட்டீங்கன்னா, சம்டைம்ஸ் பாருங்க இந்த மாதிரி வயலேட் பண்ணிட்டார், ஒரு போட்டோ வச்சுருக்கேன், வேற ஏதாவது ஒரு ஆவணம் இருக்கு, சப்சிக்வெண்ட்டாக வித்துட்டாரு, ஏதோ ஒரு ரீசன் இருக்கு சொன்னீங்கன்னா, டாக்குமெண்ட் தான் இட் கேன் பி ஆல்சோ பி ஃபைல்டு. அப்போ நம்ம முதல்ல பார்த்தோம், ஷெட்டு காப்பியோ அப்ளிகேஷன் ஃபார் எக்ஸிக்யூஷனோ ப்ராசஸ் மெமோவோ டாக்குமெண்ட்ஸோ ஓரல் அப்ளிகேஷனுக்கு வராது. ஏன் வராது அப்படின்றது சப்சிக்வெண்ட்டாக பார்ப்போம் நம்ம. தென் இதில் இன்னொரு தீர்ப்பு ஞாபகத்தில் வச்சுக்கணும், அருணாச்சல ரெட்டியார் வெர்சஸ் முத்து சதாசிவ முதலியார் அண்ட் அதர்ஸ், அப்துல் சலாம் வெர்சஸ் அமீத் ஜோஹாரன் அண்ட் அதர்ஸ் 1995 1MLJ 147, ஏஆர் 1950 மெட்ராஸ் 262. ரெண்டு வரைக்கும் கேட்டிங்கன்னா, செல்டு காப்பி வந்து இட் இஸ் ஒன்லி டைரக்டரி இன் நேச்சர், நாட் மேண்டட்டரி. அவன் கண்டிப்பாக ஃபைல் பண்ணுறது அவசியம் இல்லை, அது டைரக்டரி தான் என்று சொல்லியிருப்பாங்க திருப்பில். ஆனால் நம்ம ஜென்ரலாக 140 என்ன சொல்றதுன்னா செல்டு காப்பி ஃபைல் பண்ணுங்கன்னு சொல்றது, அதனால் நம்ம ஃபைல் பண்ணுறது அவசியம். இது எப்போ நம்ம இதை வச்சுக்கலாம் கேட்டிங்கன்னா,
அந்த கோர்ட்ல அந்த கட்டையே காணாம போயிடுச்சு. என்கிட்ட செட் காப்பி வந்து மிஸ்ஸிங். என்கிட்ட சூட்ரிஸ்டர்ல எனக்கு இருக்கு அந்த என்ட்ரி எல்லாம். அப்ப நான் சூட்ரிஸ்ட் எஸ்டாண்ட் மட்டும் வச்சு கொண்டு இபி போடலாமான்னா வேற வழி இல்லை. அந்த கோர்ட் பண்டில் டெஸ்ட்ராய்டு. என்கிட்டயும் வர காப்பி இல்லை. ஆனா ஒரு அவார்டு என்கிட்ட இருக்கு, லிமிடேஷன் முடியலன்னு சொன்னீங்கன்னா ஈவன் சூட்ரிஸ்டர் எக்ஸ்டாண்ட கொண்டு கூட நீ கொண்டு வந்து ஒரு இபி ஃபைல் பண்ண முடியும். நான் சொன்ன மாதிரி ஓரல் இபி போடுறேன்னா என்ன பண்றது, போட முடியும். இல்ல ஓரல் இபி போடலாம், நான் வந்து ரிட்டன் இபியே போடுறேன். ஆனா அந்த டேட் ஆஃப் ஃபைலிங் ஆஃப் அந்த டேட் ஆஃப் ப்ரொனன்ஸ்மெண்ட் ஆஃப் ஜட்மெண்ட் நான் இபி ஃபைல் பண்றேன். நான் எங்க போறது டிகிரி காப்பிக்கு? நான் சிஏ அப்ளை பண்ணி வாங்கணுமா? அவசியம் இல்லை. அர்ஜென்சி இருக்குன்னு சொன்னீங்கன்னா வித்தவுட் செட் காப்பி, வித்தவுட் எனி சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட், அப்பவே கொண்டு வந்து நீங்க வந்து ஒரு எக்ஸிகூஷன் அப்ளிகேஷன் அந்த டேட் ஆஃப் ப்ரொனன்ஸ்மெண்ட் ஆஃப் ஜட்மெண்ட் கூட நீங்க ஃபைல் பண்ண முடியும். அதனால நான் டிகிரி காப்பாங்க ரெண்டு வருஷம் காத்து கொண்டிருக்கணும் அவசியம் இல்லை. அது சப்ஜெக்ட் டு உங்க சிச்சுவேஷன் தான். இல்ல இல்ல, நான் வெயிட் பண்ண முடியாதுன்னு சொன்னா நீங்க செய்ய வேண்டியதுதான். நீங்க அப்ப இது கொஞ்சம் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சட்டு காப்பி வேணுமா வேணும் வேண்டாமான்னு கேட்டீங்கன்னா இட் இஸ் நாட் மேண்டட்ரி, இட் இஸ் ஒன்லி டைரக்டரி. தென் கண்டிஷன் ஃபார், இப்ப நான் திரும்பி சொன்ன பாருங்க, ஓரல் அப்ளிகேஷன் சொன்னேன். கண்டிஷன் ஃபார் ஓரல் அப்ளிகேஷன் ஆர்டர் 21 ரூல் 11 சப் ரூல் 1, இட் ஷல் பி ஏ மணி டிகிரியா தான் இருக்க முடியும். ஓரல் அப்ளிகேஷன் வேற எதுக்கும் இருக்க முடியாது. இட் ஷல் பி ஏ மணி டிகிரி. இமீடியட் எக்ஸிகூஷன் ஒன்லி ஃபார் அரெஸ்ட் தான் அது இருக்க முடியும். ஜேடி ஷல் பி வித்தின் தி ஜூரிசிஷன் ஆஃப் தி கோர்ட் இருக்கணும். அவர் இந்த மூணு கண்டிஷன் இருந்தால் தான் ஓரல் அப்ளிகேஷன் ஓரல் எக்ஸிகூஷன் அப்ளிகேஷன் நீங்கள் ஃபைல் பண்ண கேட்க முடியும். நீங்கள் அப்படியே நீங்கள் கோர்ட்டில் கேட்கலாம். டிகிரி கொடுத்த உடனே ஜட்மெண்ட் சொன்ன உடனே சொல்லலாம், கைது பண்ணுறதுக்கு நீங்கள் வாரண்ட் கொடுங்க, அவருக்கு ஓடி பிளான் பண்ணுறாரு, இன்றைக்கி அநேகமாக பாஸ்போர்ட் எல்லாம் வாங்கி ரெடியாக விசா வாங்கி ரெடியாக வச்சிருக்காரு, இன்னைக்கு ரைட் கிளம்பிடுவாருன்னு சொல்ல முடியும் ஒரு ஆள். அப்போ நீங்கள் உடனே போய் அவரை அரெஸ்ட் பண்ணி கொடுக்க முடியும். தென் இது அப்புறம் தென் கண்டிஷன்ஸ் ஃபார் ரிட்டன் அப்ளிகேஷனுக்கு ஆர்டர் 21 ரூல் 11 சப் ரூல் 2, இது நான் எப்பவுமே சொன்னேன், வெரிஃபைட் பெர்ஷனாக தான் இருக்க முடியும். It shall be in writing, signed by the applicant. It shall be, the applicant shall file certificate copy. அது வந்து ரூல் 11 சப் ரூல் 3லையும் இருக்கு. ஆர்டர் 21 ரூல் 11 சப் ரூல் 3லையும் சர்டிஃபிகேட் காப்பி ஷால் பி ஃபைல்டுன்னு இருக்கு. நான் ஏற்கனவே சொன்னேன் உங்களுக்கு 140 ரூல்ஸ் ஆஃப் ப்ராக்டிஸ்லையும் இருக்கு. இந்த ரெண்டு இடத்துலையுமே சொல்றாங்க. பட் எக்ஸப்ஷன் கோர்ட் ஹாஸ் டு டிசைட். டிஸ்மிஷன் கோர்ட்டுக்கு, சிவில் கோர்ட்டுக்கு, நீங்க கிரிமினல் கோர்ட் மாதிரி இல்லை. நீங்க 151ல எல்லாம் பவர்ஸும் நீங்க எக்ஸைஸ் பண்ணிக்கலாம் நீங்க அவசியம் இருந்ததுன்னா. தென் தி அப்ளிகேன்ட் ஷால் பி அக்வாயிண்டட் வித் தி ஃபேக்ட்ஸ் ஆஃப் தி கேஸ். Then it shall be in a tabular form. அதை படிக்க போறது இல்ல. டேபிளர் காலம் உங்களுக்கு எல்லாம் தெரியும். நேம் ஆஃப் தி சூட், பார்ட்டிஸ், டிகிரி, எவ்வளவு அமௌண்ட் பாக்கி, அப்பீல் இருக்கா இல்லையா, ஸ்டே இருக்கா இல்லையா, என்ன மோட் ஆஃப் எக்ஸிகூஷன் பண்ண போறீங்க, யார் அஞ்சு ஜேடி இருப்பாங்க, யாருக்கு எதிராக நீங்க நிறைவேற்ற போறீங்க, இந்த விவரங்கள் எல்லாமே ஆல் பர்டிகுலர்ஸ் ஆர் அவைலபிள் இன் அந்த ஆர்டர் 21 ரூல் 11 சப் ரூல் 2ல ஏ டு ஹெச் இருக்கு. ஏ டு ஹெச் இருக்கு. ஹெச் வந்து கண்டெய்ன்ஸ் அனதர் ஒரு 6-5 காலம்ஸ் இருக்கு அதுல. அந்த இதெல்லாம் நீங்க பார்த்துக்கொள்ளலாம். இதுல ஒரு தகவல் மட்டும் நான் கூட சொல்லிடுறேன். இப்ப இம்மூவல் ப்ராப்பர்ட்டிஸ் இன்வால்வ் அட்டாச்மெண்ட் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆர் வந்து பொசஷன் இருக்க போறீங்க, பார்ட்டிஷன் இருக்கு, அது மாதிரி வந்துன்னு சொன்னீங்கன்னா டீடைல்ஸ் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஷால் பி இன் ஃபார்ம் 53 ரூல்ஸ் ஆஃப் ப்ராக்டிஸ்ல. ரூல்ஸ் ஆஃப் ப்ராக்டிஸ்ல இருக்கிற ஃபார்ம் 53 படி டீடைல்ஸ் ஆஃப் தி ப்ராப்பர்ட்டி இபிலேயே ஃபைல் பண்ணணும். இதெல்லாம் நீதிபதிகள் கூட யங் ஜட்ஜஸ் எல்லாம் இருப்பீங்க, பார்த்தா நீங்க இதெல்லாம் கூட நோட் பண்ணணும். ஃபார்ம் 53 படி இருக்கான்னு பார்த்தா ரிட்டர்ன் பண்ணலாம் நீங்க, அது சொல்ல முடியும். தென் நான் ஏற்கனவே சொன்னேன், அப்ளிகேஷன் ஃபார் எக்ஸிகூஷன் ஆஃப் ஆர்டர்ஸ். நான் சொல்றது இப்போ டிகிரி பார்த்துட்டு இருந்தோம். இப்போ ஒரு ஆர்டர் வருது ஐஏல, ஒரு இன்ட்ரீம் மெயின்டெனன்ஸ் போட கொடுக்குறாங்க, அதை எக்ஸிக்யூட் பண்ணணும். ஒரு இன்ட்ரீம் அவார்டு கொடுக்குறாரு ஒரு ஆர்பிட்ரேட்டர், அதை எக்ஸிக்யூட் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா செக்ஷன் 36 சேஸ் இதே ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணு சொல்லிட்டாங்க. அதில் வேற ஒன்றும் பெருச விஷயம் இல்லை. தென் ஆர்டர் 21 ரூல் 11 கேபிட்டல் ஏ அப்ளிகேஷன் ஃபார் அரெஸ்ட் டு ஸ்டேட் கிரவுண்ட்ஸ். அப்போ ஒரு அரெஸ்ட் பண்ணணும்னு சொன்னால் அதுக்கான கிரவுண்ட்ஸ் இருக்கணும், ஒரு அக்கம்பனிங்க ஒரு ப்ரூஃப் இருக்கணும். நீங்க அப்டேட் சொல்லணும் இல்லையா, அந்த அப்டேட் ஃபைல் பண்ணணும். இது 11A ல ஆர்டர் 21 ரூல் 2 அப்ளிகேஷன் ஃபார் அட்டாச்மெண்ட் ஆஃப் மூவல் ப்ராப்பர்ட்டி. மூவல் ப்ராப்பர்ட்டியா இருந்ததுன்னா அதனுடைய விவரங்கள் இருக்கணும். நீங்க இட் கண்டெய்ன்ஸ் ஆல் டீடைல்ஸ் ஆஃப் தி மூவல் ப்ராப்பர்ட்டி அண்ட் ஆல்சோ தி வேல்யூ. ஆர்டர் 20 ரூல் 2 போங்க நீங்க டிகிரியில, அந்த வேல்யூ நீங்க சொன்னா தான் ஈஸியா இருக்கும். நீங்க அப்ப வேல்யூ அதுல இருக்கணும். நீங்க ஆர்டர் 21 ரூல் 30 நீங்க பார்க்கலாம். நீங்க எம்சிஓபி கேஸ் பஸ் போட்டுட்டு 5 லட்சம் நம்ம போடுவோம் மதிப்பு, ஒரு பைக் போட்டுட்டு 30,000 மதிப்பு போடணும் நம்ம, அது மாதிரி அதெல்லாம் வேல்யூ டு பி மென்ஷன்ட். தென் ஆர்டர் 21 ரூல் 13 அப்ளிகேஷன் ஃபார் அட்டாச்மெண்ட் ஆஃப் இம்மூவல் ப்ராப்பர்ட்டியாக இருந்தால் என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா அந்த லாஸ்ட்டில் வந்து டிஸ்கிரிப்ஷன் ஆஃப் தி ப்ராப்பர்ட்டி இருக்கணும். டோர் நம்பர் இருந்தால் டோர் நம்பர், சர்வே நம்பர், சப்டிவிஷன் சர்வே நம்பர் சர்வே நம்பர், பவுண்ட்ரி இருந்தால் பவுண்ட்ரி, மெஷர்மெண்ட் இருந்தால் மெஷர்மெண்ட்ரி, அதில் ஜேடியோட ஷேர் என்ன, இன்ட்ரெஸ்ட் ஆஃப் ஜேடி என்ன, அந்த பிலி அது அந்த இந்த ஜிரியோடருக்கு தெரிஞ்ச அந்த விவரங்கள் எல்லாமே ஆர்டர் 21 ரூல் 13ல and the details of the properties to be but clearly mentioned adukaga. Then 2114 power to require certificate extract idum paanga idu or interesting provision idu nam yaarum follow pandrathe illa na eppadi order 21 rule 41 solranum adhe pole order 21 rule 14 la power to require certified extract from collectors register
கலெக்டரோட மாவட்ட ஆட்சியரோட ஆவணங்கள் இருக்கிற சொத்துக்கள் குறித்த தகவல்களை நீங்க கேட்டு பெற முடியும். அப்ப நீங்க இங்க கோர்ட்ல ஒரு அப்ளிகேஷன் போட்டு 21 நீங்க போய் அங்க சிஏ போட்டு சர்டி காப்பி போட்டு வாங்கிட்டு வரோம் ஆர்டிஐல வாங்கிட்டு வரோம் அதெல்லாம் இல்லாமல் கூட இந்த நீதிமன்றத்திலேயே கூட ஒரு மனு தாக்கல் பண்ணி அவன் அந்த அந்த ரிஜிஸ்டர் எக்ஸ்ட்ரா வாங்கி கொடுங்க எனக்கு சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் கலெக்டர் ஆஃபீஸ்ல இந்த பர்டிகுலர் தான் இருக்கு ஜேடிஓட பர்டிகுலர்ஸ்லாம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அந்த தகவல்களுக்கெல்லாம் நீங்க கேட்டு பெற்றுக்கொள்ள முடியும். அதுக்கும் ஒரு தீர்ப்பு நான் கொடுத்துருக்கேன் 1966 மத்திய பிரதேஷ் 315 அதுக்கு ஒன்றும் தீர்ப்பு அவசியம் இல்லை. நீங்க அந்த செக்ஷனே ரூலே இட் இஸ் வெரி வெரி கிளியர் அதுல வந்து நீங்க அதை கலெக்ட் பண்ணிக்கொள்ள முடியும். தென் அடுத்தது ஆர்டர் 21 ரூல் 3 ஏன் இதை கொண்டு தனியாக கீழே வச்சுக்கன்னு கேட்டீங்கன்னா லேண்ட்ஸ் சிச்சுவேட்டட் இன் மோர் தென் ஒன் ஜூரிசிக்ஷன் ஏன்னா நம்ம இப்போதான் இபி பார்க்குறோம் நல்லது கீழே கொண்டு வந்துட்டேன். தென் லேண்ட் சிச்சுவேட் இன் மோர் தென் ஒன் ஜூரிசிக்ஷன் பாருங்களேன் ஒரு எஸ்டேட் நான் வச்சுருக்கேன் ஒரு பெரிய எஸ்டேட் என்கிட்ட இருக்கு. இந்த எஸ்டேட் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல ஒரு பாதி எஸ்டேட் வருது எனக்கு ஒரு ஒரு போர்ஷன் அவினாசியில் வருது ஒரு போர்ஷன் வந்து எனக்கு நீலகிரி மாவட்டத்தில் வருது அப்படின்னு நீங்கள் வச்சிங்கன்னா எனி ஒன் ஆஃப் தி கோர்ட் கேன் எக்ஸிக்யூட் டிகிரி. அதுக்காக நீங்கள் மூணு ப்ராப்பர்ட்டி இருந்தால் ஒருத்தில் போட முடியாது நான் மூணு ஷெடியூல் அட்டாச் பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்லி ஒருத்தில் போட முடியாது. ஒரு எஸ்டேட்டு நீங்கள் மெயின்டைன் பண்ணுறீங்க அந்த காம்பவுண்டுக்குள்ளே மூணு அந்த மூணு டிகிரி மூணு டிஸ்ட்ரிக்டோட ஏரியா கவர் ஆகுதுன்னு சொன்னீங்கன்னா இட் கேன் பி எக்ஸிக்யூட்டட் இட் கேன் பி எக்ஸிக்யூட்டட் பை எனி ஒன் ஆஃப் தி கோர்ட் ஹேவிங் ஜூரிசிக்ஷன் மூணு ப்ராப்பர்ட்டியில் அதுக்கான தீர்ப்பு. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் தீர்ப்பு ஒன்று ஒண்டி முத்து அலையஸ் என்ஓ முத்து பெர்சஸ் அருள்மிகு மீனாட்சி அம்மன் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலோட வழக்கு அது 2018 6CTC 709 அந்த வழக்கு. அது என்ன என்ன பண்ணுவாங்க கேட்டால் ரெண்டு இபி போடுவாங்க ரெண்டு இபி போட்டுட்டு ரெண்டு டெம்பிள் ப்ராப்பர்ட்டி அது அவரை எவிக்ட் பண்ணணும் அதுக்காக வந்து டோர் நம்பர்ஸை மென்ஷன் பண்ணி போடும்போது என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு டிகிரி தான் ஆனால் இவருக்கு எதிர்க்க ஒரு ஒரு அவர் அவர் அந்த ப்ராப்பர்ட்டியில் யார் இருக்காரோ அவருக்கு எதிர்க்க ஒரு இபி இன்னொரு ப்ராப்பர்ட்டியில் யார் இருக்காரோ அவருக்கு எதிர்க்க இன்னொரு இபி அப்படின்னு ரெண்டாக பிரித்து போடுவாங்க நீங்கள். அப்போ கோர்ட் ஹெல்டு நம்ம ஆனரபிள் ஹைகோர்ட் தான் ஆனரபிள் ஜஸ்டிஸ் சதீஷ்குமார் ஜெயோட ஜட்மெண்ட் அது என்ன சொல்வார்னா எனி நம்பர் ஆஃப் இபி கேன் ஃபைல் அதனால வந்து ஒரு ஒரு இபிலையும் எல்லா ஜெடியும் பார்ட்டியாக சேர்க்கணும் ஒரு ஒரு இபிலும் எல்லா பர்டிகுலர்ஸும் கொண்டு வந்து சேர்க்கணுன்றதுலாம் அவசியம் இல்லை. இட் இஸ் பியூர்லி அ டிஸ்கிரிஷன் ஆஃப் தி டிகிரி ஹோல்டர் டு சூஸ் யாருக்கு மேலே என் மேலே எங்கே யாரை சேர்க்கணும் இட் இஸ் அப்படியே அந்த வேர்டை சொல்லியிருப்பார் இட் இஸ் ஏ ப்ரிரோகேட்டிவ் ரைட் ஆஃப் தி டிகிரி ஹோல்டர் டு லெவி தி எக்ஸிக்யூஷன் ஆஃப் எனி ப்ராப்பர்ட்டி கவர் அண்டர் டிகிரி அவர் யூ கேன் சூஸ் இட் ஜேடி யூ கேன் சூஸ் தி ப்ராப்பர்ட்டி யூ கேன் சூஸ் எனி டூ ஆர் த்ரீ ஜேடிஸ் கூட பண்ணிக்க முடியும் அதுக்கான தீர்ப்பது அதை கொஞ்சம் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. தென் வென் சர்டிஃபிகேட் காப்பி இஸ் நாட் நெசசரி நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன் திருப்பி அதை நம்ம பார்க்க வேண்டியது இல்லை எப்பெல்லாம் நெசசரி இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா தி சர்டிஃபிகேட் காப்பி டிகிரி இஸ் நாட் பர்னிஷ் இன் டைம் எனக்கு டைம்குள்ளே கொடுக்க முடியல கொடுக்கல அவங்க என்கிட்ட அதனால் ஜட்மெண்ட் என் கையில் இருக்குது அதை வச்சு கூட இபி போடலாம் அர்ஜென்சி இருந்ததுன்னா நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் எல்லாம் கூட இபி போடலாம் சூப்பர் ஸ்பெஷல் இபி போடலாம் இப்படி சன் அவார்டு பாஸ் பை ட்ரிபுனல் ஆர்பிட்ரேட்டர் ரிஜிஸ்டர் ஆஃப் சீட்ஸ் லோக் அதாலத் இன்க்ளூடிங் லிட்டிகேஷன் இது எல்லாத்துக்குமே சர்டிஃபிகேட் காப்பி வராது நீங்கள் வந்து அந்த ஆர்டர் காப்பி அவார்டு காப்பி வச்சு ஃபைல் பண்ண முடியும். இப்படி சில பேர் சொல்லுவாங்க நான் லோக்கல் அதாலத் அவார்டு வாங்கிட்டு ஒரு பிரிமினல் டிகிரி வாங்கிட்டேன் ஒரு ஒரு ஃபைனல் டிகிரி வாங்கிட்டேன் அதை கொண்டு போய் ரெகுலர் கோர்ட்டில் கொடுத்து அதுக்கு ஒரு டிகிரி கொடுக்க நம்ம கேட்பாங்க அதுக்கு ஒரு டிகிரி அடிச்சு கொடுக்கணும்னு சொன்னால் இட் இஸ் நாட் நெசரி அவார்டு இட் செல்ஃப் இஸ் ஏ டிகிரி அதனால் வந்து அதுக்கு ஒரு டிகிரி அவாருமே வராது. நிறைய பார்ட்டிஷன் பண்ணுவாங்க பார்ட்டிஷனில் நான் பிரிமினல் டிகிரி வந்து அங்கே வாங்கிட்டேன் நான் ஃபைனல் டிகிரி அங்கே வாங்கிட்டேன் லோக்காலத்தில் எனக்கு டிகிரியை டாட் பண்ணி கொடுங்கன்னு கேட்பாங்க திருப்பி நம்ம கோர்ட்டுக்கு வருவாங்க நத்திங் டூயிங் அதுக்கெல்லாம் வேலையே கிடையாது இந்த அவார்டு டு பி ரெக்கார்டட் இன் தி அந்த நோட்ஸ் பேப்பர் அவ்வளோதான் சூட் க்ளோஸ்டு வேறு ஒன்றும் வராது இல்லை திருப்பி அந்த அவார்டு எடுத்து நான் இன்னொரு டிகிரிலாம் அடிக்க வேண்டியதில்லை என்ன இருந்தாலும் அதுதான் நீங்கள் வேறு ஒன்றுமே கிடையாதுங்க. தென் இதில் இது பார்க்கும்போது இன்னொரு தகவல் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சினா ரூல் ஆஃப் அப்ராப்ரியேஷன் சொல்லுவாங்க நீங்கள் இப்போ ஒரு இபி போடுறேன் ஒரு தொகைக்காகன்னு கேட்டிங்கன்னா ஒரு 5000 கட்டுறேன் அமௌண்ட் வந்து எனக்கு 1 lakh இருக்குன்னு சொன்னீங்கன்னா இந்த 5000 ரூபாய் நான் எதில் வர வைக்க வேண்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இஃப் தி அமௌண்ட் ஃபால் ஷார்ட் தி டிகிரி ஹோல்டர் மே பி என்டைட்டில் டு அப்ளை த ரூல் ஆஃப் அப்ராப்ரியேஷன் பை அப்ராப்ரியேட்டிங் தி அமௌண்ட் ஃபர்ஸ்ட் டுவர்ட்ஸ் தி இன்ட்ரெஸ்ட் தென் டுவர்ட்ஸ் தி காஸ்ட் அண்ட் தென் டுவர்ட்ஸ் தி பிரின்சிபல். அப்போ நான் 1 lakh பாக்கிக்கு 5000 ரூபாய் நான் கொடுத்தேன்னா முதல்ல வட்டியை கழிச்சிருவாங்க திருப்பி அப்படியே இருக்கும் காஸ்ட் கழிக்க முடியல முதல்ல காஸ்ட்டை கழிச்சிருங்களேன் இல்லை கழிக்க முடியாது அதெல்லாம் காஸ்ட்டுக்கு வட்டி போடுவாங்க இல்லையா அதனால தென் அப்புறமா இன்ட்ரெஸ்ட்டை ஃபுல்லாக நீங்கள் கட்டி முடிச்சிட்டிங்கன்னா தென் இட் வில் பி adjusted into the cost அப்புறம் தான் பிரின்சிபல் போவாங்க. அதுக்கு வந்து குருப்ரீத் சிங் வர்சஸ் யூனியன் ஆஃப் இந்தியா 2008 2RCR சிவில் 2000 வழக்கு சேர்த்துருக்கேன் உங்களை பார்த்துக்கோங்க. தென் ஆர்டர் 21 ரூல் 15 அப்ளிகேஷன் ஃபார் எக்ஸிக்யூஷன் பை ஜாயின்ட் டிகிரி ஹோல்டர்ஸ். நான் டிகிரி ஹோல்டர்ஸ் வந்து 5 பேர் 4 பேர் இருக்கும் நீங்கள் சேர்ந்து நீங்கள் வந்து ஒரு ஜேடி சேர்ந்து நீங்கள் போட முடியும் எனி ஒன் ஆர் மோர் சச் பர்சன்ஸ் அன்லஸ் த டிகிரி இம்போசஸ் எனி கண்டிஷன் டு தி கான்ட்ரரி ஃபார் தி பெனிஃபிட் ஆஃப் தி அதர்ஸ் அப்படி இருந்தால் நீங்கள் சேர்ந்து போடலாம். டிகிரி ஹோல்டர் டைடு எல்லா லீகலேஸும் ஆல் தி லீகல ரெப்ரஸன்டேட்டிவ்ஸ் ஆஃப் தி டிசீஸ் கேன் ஜாயின் அண்ட் ஃபைல் என் இபி.
the court to protect the interest of the person who have joined. அதை நீங்க கோர்ட் பார்த்துக்கணும். இந்த மாதிரி சேர்றாங்களே யாருக்காவது பாதிப்பு வருமா வராதா, யாராவது விட்டுட்டாங்களா, நீங்க கோர்ட் பார்க்கணும். அது மாதிரி தான், அது மட்டும் தான் தகவல் இதில். தென் அப்ளிகேஷன் ஃபார் எக்ஸிகூஷன் பை டிரான்ஸ்பரி ஆஃப் டிகிரி ஜாயின்ட்லி பாஸ் இன் பவர் ஆஃப் டூ ஆர் மோர் பர்சன்ஸ் ஆர்டர் 21 ரூல் 60. இது ஒரு இதில் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய பிரிவு என்ன கேட்டீங்கன்னா, ஒரு டிகிரி ஹோல்டர் இறந்து போயிட்டா நம்ம எதில் அவர் வாரிசு சேர்க்கறதுன்னு குழப்பம் இருக்கும். நம்ம உடனே ஆர்டர் 22 போகலாம். ஆர்டர் 22 இஸ் அப்ளிகபிள் ஒன்லி டு தி சூட்ஸ் மட்டும் தான். அதனால வந்து இது ஈபிக்கு வராது. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, ஆர்டர் 21 ரூல் 16ல ஆப்ரேஷன் ஆஃப் லான்னு ஒரு வார்த்தை இருக்கும். அதில் நீங்கள் பார்க்கலாம், அந்த ரூல் படிச்சு பாருங்க. ஆப்ரேஷன் ஆஃப் லான் இஸ் எ வேர்டிங் இருக்கும். லீகல் ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் தி டிசீஸ் டிகிரி ஹோல்டரை இந்த பை வே ஆஃப் ஆப்ரேஷன் ஆஃப் லா தே ஆர் பிராட் இன் டு தி ரெக்கார்டு அப்படி வர்றதுனால அதை நம்ம பயன்படுத்திக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அசைன்மெண்ட் ஆஃப் டிகிரி இருந்தால் அந்த அதையும் நம்ம அவங்களையும் நம்மளை சேர்த்துக்கொள்கிறோம். இந்த வகையில் 21-16 யூஸ் பண்ணி நம்ம டிகிரி கேன் பி எக்ஸிக்யூட்டட் பை தி அசைனி ஆர் லீகல் ரெப்ரஸன்டேட்டிவ் ஆர்டர் 21 ரூல் 46 அண்ட் ஆல்சோ செக்ஷன் 146 அதுலேயும் இதை பற்றி சொல்கிறாங்க. அதுக்கும் தீர்ப்புகள் நான் கொடுத்துருக்கேன், ஒரு கிளான்ஸ் அதையும் பாருங்க நீங்கள். தென் ஜேடி இறந்து போயிட்டா என்ன பண்றது? இப்போ டிகிரி ஹோல்டர் இறந்து போயிட்டா நீங்கள் சொல்லிட்டீங்க ஆர்டர் 21 ரூல் 46 ரூல் 16. ஜேடி இறந்து போயிட்டா என்ன பண்ண கேட்டிங்கன்னா, லீகல் ரெப்ரஸன்டேட்டிவ் டு பி பிராட் ஆன் ரெக்கார்ட் அண்டர் செக்ஷன் 50 கீழே அவரோட வாரிசுகள் எல்லாம் சாரி லீகல் ரெப்ரஸன்டேட்டிவ்ஸ் எல்லாமே நீங்கள் கொண்டு வந்து அவர்களுக்கு எதிராக நீங்கள் வந்து இந்த தீர்ப்பை நிறைவேற்றி கொள்ளலாம். அதுக்கான பிரிவு இந்த செக்ஷன் 50. அப்போ அந்த மாதிரி பண்ணும்போது தி டிகிரி ஹோல்டர் ஹேஸ் டு ஃபைல் அண்ட் அப்ளிகேஷன் கம்பல் தி லீகல் ஹேஸ் டு ப்ரொடியூஸ் செட். சப்போஸ் நீங்கள் ஒரு மணி டிகிரி பாஸ் அகேன்ஸ்ட் ஜேடி, ஜேடி டைடு, இப்போ வாரிசு மேலே கொண்டு நீங்கள் ப்ராப்பர்ட்டி அந்த மணி டிகிரியை கொடுத்தீங்கன்னா அவர் என்ன சொல்வார்னா, எங்கள் அப்பா சொத்து எதுவுமே வச்சுட்டு போல, நான் எப்படி கட்டுறது, எங்கள் அப்பா ப்ராப்பர்ட்டி தான் நான் கட்டணும் சொன்னேன். அப்போ டிகிரி ஹோல்டர் மே ஃபைல் அப்ளிகேஷன் டு கம்பல் தி எல்லாஸ் டு ப்ரொடியூஸ் தி செட் அக்கௌண்ட். ப்ராப்பர்ட்டி விட்டுருந்தாருன்னா அந்த ப்ராப்பர்ட்டி விற்று இவங்க வேறு ஏதாவது பண்ணியிருந்தாங்கன்னா அதுக்கு அக்கௌண்ட் கொடுங்கன்னு கேட்க முடியும். ப்ராப்பர்ட்டி எதுவும் விட்டு விட்டு போகலன்னா நீங்கள் அதை அந்த எல்லாஸ்க்கு மேலே எக்ஸிக்யூட் பண்ண முடியாது. அது ஒன்று. பயஸ் அப்ளிகேஷன் ஒரு அப்ளிகேஷன் இருந்தது ப்ரியர் டு 1956 இன்டர்செக்ஷன் ஆக்ட்ல இருந்தது. இப்போ சப்சிக்வன்ட் டு 2005 அமெண்ட்ல அந்த பயஸ் அப்ளிகேஷன் சேர்த்துட்டாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு ஆன்சர் ப்ராப்பர்ட்டி இருந்ததுன்னா அந்த வாரிசுகளை நீங்கள் கட்டுப்படுத்தலாம்னு சொல்லி சேர்த்துட்டாங்க. அப்போ இப்போ இனிமேல் சப்சிக்வெண்ட்டாக 2005க்கு அப்புறமா அமௌண்ட்டுக்கு அப்புறமா டாட்டர்ஸ் ஆர் ஆல்சோ லைபிள் டு பே தி அமௌண்ட்டு இஃப் தே ஆர் கிளைமிங் ஆன்சஸ்டரல் ப்ராப்பர்ட்டியில் ரைட் கேட்டிங்கன்னா பை பர்த் தே ஆர் ஆல்சோ லைபிள். அதை சொல்கிற ப்ரொவிஷன் என்ஃபோர்ஸ்மெண்ட் ஆஃப் மணி டிகிரி அகைன்ஸ்ட் லீகல் ரெப்ரஸன்டேட்டிவ் செக்ஷன் 52, ஆன்சஸ்டரல் ப்ராப்பர்ட்டியாக இருந்தால் செக்ஷன் 53. அப்போ என்ன சொத்து அவர் டிசிஸ்டோட ப்ராப்பர்ட்டி நம்ம கையில் வந்திருக்கோம் அதை விற்று அந்த பணத்தை கொடுக்கலாம், அதை இடத்துக்கு கொண்டு போகலாம், அட்டாச் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். அதற்காக வேறொருடைய தனிப்பட்ட சொத்துக்கள் எல்லாம் நம்ம ஜப்தி செய்ய முடியாது. அதுக்கான பிரிவுகள் தான் இந்த மூன்று பிரிவுகளுமே. இப்போ இன்னொரு கேள்வி வரும், நான் வந்து ஆர்டர் 22 ரூல் 3-4 நீங்கள் பார்த்தீங்கன்னா 90 டேஸ்க்கு நீங்கள் அப்ளிகேஷன் போடணும். எல்லா அப்ளிகேஷன் இஃப் இன் பெண்டிங் சூட் பிளைண்டிஃப் டைடு ஆர் டிஃபெண்டன்ட் டைடு சொன்னீங்கன்னா application to bring the legal heirs on record and to be filed within 90 days. Otherwise, abatement application to be filed within 60 days. Subsequent to the 150 days, Section 5 Limitation Act application to be filed. We will talk about three things. That's why we have no execution. No abatement in the execution proceedings. If you have a degree, you have abatement. If you have abatement, you have to say the claim is to be filed. அந்த மாதிரி வந்து அற்றுலாம் எதுவும் போகாது. நோ அபேட்மெண்ட். டிகிரி ஹோல்டர் இறந்தாலும் அற்று போகாது, ஜேடி இறந்தாலும் அற்று போகாது. அதுக்கு அது வந்து இந்த இந்த நேரத்தில் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதில் ஒரு சில பாயிண்ட்ஸும் நான் வந்து கொடுத்துருக்கேண்ணா. இஃப் ஆஃப்டர் ஃபைலிங் ஆஃப் இது இதை நான் சிம்பிளாக சொல்லிடுறேன். நீங்கள் பெண்டிங் சூட் இருக்கா, பெண்டிங் சூட்டில் வந்து ஒரு மணி டிகிரி சூட் போட்டிருக்காரா இறந்து போனவர் பிளைண்டிஃபு, அவர் வாரிசு சேர்க்க போகிறீங்களா, செக்ஷன் சர்டிஃபிகேட்டே வாங்க வேண்டியதில்லை, நீங்கள் அப்படியே ஆட் பண்ணிடலாம். டிகிரி வாங்கின அப்புறமா இறந்து போயிட்டாரா, ஒரு மணி டிகிரி கையில் வச்சுக்கீங்களா, அதை நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ண போறீங்கன்னா செக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு தான் நீங்கள் இபி ஃபைல் பண்ண முடியும். 215 இந்தியன் செக்ஷன் ஆக்ட் 2. அதே போல் ஜேடி இறந்து போயிட்டாரா, பெண்டிங் ட்ரையலில் இறந்து போயிட்டாரா நீங்கள் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. சப்சிக்வெண்ட் பெண்டிங் பெண்டிங் எக்ஸிக்யூஷனில் அவர் வாரிசாளர் இறந்து போயிட்டாங்களா, நீங்கள் வந்து அப்படியே அவர் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் அதுக்கு அது மட்டும் ஒரு ஞாபகம். அதுக்கான தீர்ப்பு நான் கொடுத்துருக்கேன், வி உத்ராபதி வெர்சஸ் அஷ்ரப் அலி அண்ட் அதர்ஸ். இதுதான் பாயிண்ட் தான், இல்லை பெண்டிங் கேஸில் இறந்தாலும் எப்படி, டிகிரி வாங்கின அப்புறம் இறந்தாலும் எப்படி இபி போடுறதுக்குள்ளே. இது அப்பீல் கூட நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் பெண்டிங் கேஸ் இறந்து போயிட்டா நீங்கள் அப்படியே ஒரு ஐயர் நம்பர் போட்டு சேர்த்துருவீங்க, முடிஞ்சிடுச்சு,
தென் இபி போட போறீங்க ஒரு அப்ளிகேஷன் போட்டு எல்ஆர் பேஷன் அலோ பண்ண அப்புறம் தான் தென் ஒரு அப்பீல் நம்ம ஃபைல் பண்ணுவோம் நீங்க ஒரு கூடவே அப்ளிகேஷன் ஃபைல் அப்பீல் கூடவே ஒரு எல்ஆர் பேஷன் ஃபைல் பண்ணுவோம் டிஸ் இஸ் டிஃபால்ட் ஆயிடுச்சா ஒரு எல்ஆர் பேஷன் ஃபைல் பண்ண அப்புறமா தான் அதை அலோ பண்ண அப்புறமா தான் நீங்க ஆர்டர் ரூல் நம்பர் ஆகும் நீங்க அது நீங்க பார்த்துட்டு போகணும் அதெல்லாம் வந்து இது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க இந்த நேரத்தில் தென் ட்ரான்ஸ்ஃபரி ஆஃப் டிகிரி செக்ஷன் 49 எவ்ரி ட்ரான்ஸ்ஃபரி ஆஃப் எ டிகிரி ஷால் ஹோல்ட் தி சேம் சப்ஜெக்ட் டு தி ஈக்விட்டிஸ் இஃப் எனி which the JD might have enforced against the original degree holder. நான் அந்த டிகிரியை ட்ரான்ஸ்ஃபர் டிகிரியாக வாங்கிட்டேன் எனக்கு அசைன்மெண்ட் கொடுத்துட்டாங்க நான் விலை கொடுத்து வாங்கிட்டேன் எந்த வகையில் இருந்தாலும் கூட எனக்கு என்னெல்லாம் அதிகாரம் இருக்கோ அதே அதிகாரம் அந்த ஜேடிக்கு எதிராக ஜேடியினுடைய லீகல் ரெப்ரசன்டேட்டுக்கு எதிராக எனக்கு வந்துடும் செக்ஷன் 49. தென் இப்போ ஒரு நான் இப்போ சொன்னாலே உங்ககிட்ட செக்ஷன் சர்டிஃபிகேட் எப்போ நெசசரி அப்படின்னு சொன்னேன் இல்லையா இட் இஸ் கால்டு கோல்டன் ரூல்னு ஒரு சுப்ரீம் கோர்ட்டு ஒரு ஒரு தீர்ப்பில் சொல்லியிருக்காங்க நீங்க அங்குலா ரங்கப்பா வெர்சஸ் நாராயணசுவாமி ஏஆர் 1988 ஆந்திர பிரதேஷ் 314 அந்த ஜட்ஜ்மெண்ட்ல அந்த டிஸ்கஷன்ல வரும்போது சொல்றாங்க இது வந்து இட்ஸ் எ கோல்டன் ரூல் வந்து இந்த இந்த ரூல் அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க நான் சொன்ன இந்த பாயிண்ட் தான் நீங்க எப்போ செக்ஷன் சர்டிஃபிகேட் நெசசரி வென் செக்ஷன் சர்டிஃபிகேட் இஸ் நாட் நெசசரி ரெண்டு ஹெட்டிங்லையுமே நான் வந்து அதுக்கான தீர்ப்புகளை வந்து கொடுத்துருக்கேன் நான் டீட்டெயிலாக சொல்ல நான் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் இதுதான் நீங்கள் ஏன் செக்ஷன் கேட்கணும்னு கேட்டிங்கன்னா அது டெட்டாக இருக்கிறதுனால தான் டெப்ட் சொல்ல முடியாது கடன் கடனாக இருந்ததுன்னா செக்ஷன் சர்டிஃபிகேட் நம்ம அப்ளை பண்ணி வாங்கணும் நீங்கள் கடன் இல்லைன்னு சொன்னீங்கன்னா செக்ஷன் எப்படி வராது கடனாக இல்லை எப்படி கண்டுபிடிக்கிறது என்பதற்க ஒரு தீர்ப்பு நீங்கள் பார்க்கலாம் காளியம்மாள் அண்ட் அதர்ஸ் வெர்சஸ் ஆர் தண்டராஜ் ஏ துரைசாமி அண்ட் அதர்ஸ் வெர்சஸ் ஆர் தண்டராஜ் அண்ட் ஏ துரைசாமி அண்ட் அதர்ஸ் 2007 1 MLJ 390 இந்த வழக்கு என்ன கேட்டிங்கன்னா ஒரு மோட்டரைசன் கேஸில் அமௌண்ட் டெபாசிட் பண்ணியிருப்பாங்க இன்சூரன்ஸ் கம்பெனி அந்த பணத்தை வாங்குறதுக்கு போய் ஒரு இபி போடுவார் அப்போ என்ன அப்ஜெக்ட் பண்ணுவாங்க ரெஸ்பாண்ட் வந்து பாருங்கள் செக்ஷன் சர்டிஃபிகேட்டே போடல இவர் மணி டிகிரியை வந்து மணி கிளைம் வந்து வாங்க வராருன்னு சொல்லி கேட்பாங்க நீங்கள் அப்போ ஹானரபிள் ஜஸ்டிஸ் பானுமதி அம்மா ஜட்ஜ்மெண்ட் அது கடன் கிடையாது செக்ஷன் சர்டிஃபிகேட் இஸ் நெசசரி ஃபார் லோகதள தவறாக இருந்தாலும் கூட அது டெட்டாக இருந்தால் இப்போ நான் சொன்னாலே அதே தான் அந்த காம்பன்சேஷன் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா டெட்டாக இருந்ததுன்னா அதுக்கும் நீங்கள் லோக்கல் தவாடுக்கும் அப்போ நீங்கள் இபி கோர்ட்டில் இருக்க ஜட்ஜஸ் தான் பார்க்கணும் ஜேடி அட்வொகேட் தான் பார்க்கணும் டிகிரி ஹோல்டர் அப்படி ஏதாவது ஒரு அவார்டை கொண்டு வந்து எக்ஸிக்யூட் பண்ண வராருன்னு சொன்னீங்கன்னா லோக்கல் தவாடாக இருந்ததுன்னா மணி டிகிரியாக இருந்ததுன்னு சொன்னாலும் கூட நீங்கள் முதல்ல செக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வா நீங்கள் சொல்லணும் அப்போ ஒரு செக்ஷன் ஓபி ஃபைல் பண்ணி ஒரு ஆர்டர் வாங்கின அப்புறம் தான் இபி போட முடியும் அது வரைக்கும் இபி போட முடியாது ஸ்ரீமந்துலா கேசவாச்சாரி வெர்சஸ் யயவரு வல்லம்மா ஏஆர் 2008 ஆந்திர பிரதேஷ் 74 அந்த வழக்கில் இந்த இந்த பாயிண்ட் சொல்லியிருக்காங்க சொல்லிப்பாங்க அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஆர்டர் 21 ரூல் 17 இதுதான் நீங்கள் என்ன பிரிவுன்னு கேட்டிங்கன்னா ஒரு இபி நம்ம சொன்ன மாதிரி ஆர்டர் 21 ரூல் 11 சப் ரூல் 2 ஒரு ரிட்டன் அப்ளிகேஷன் இபி ஃபைல் பண்ணாங்கன்னா கோர்ட் என்ன செய்யணும் அப்படின்னு அதுக்கான நடைமுறைகள் என்னன்னு சொல்றது தி ப்ரொசீஜர் ஹஸ் பீன் கிவன் இன் ஆர்டர் 21 ரூல் 17 ப்ரொசீஜர் ஆன் ரிசீவிங் அப்ளிகேஷன் ஃபார் எக்ஸிக்யூஷன் ஆஃப் எ டிகிரி தி கோர்ட் ஷல் அசர்டைன் தட் இந்த ரூல் 11 to 14 சொன்னா இந்த ரெக்யர்மெண்ட்ஸ்லாம் இருக்கா கோர்ட் ஹஸ் டு செக் இஃப் நாட் டைரக்ட் டிகிரி ஹோல்டர் டு ரெக்டிவ் பாருங்க அப்ளிகேஷனே கிடையாது அப்படி தவறு இருக்கா கோர்ட் ஹஸ் டு ரிட்டர்ன் ரெக்டிஃபை பண்ணிக்கொண்டா இதெல்லாம் சரி பண்ணி கொண்டு சொல்ல முடியும் அதுக்கான ரூல் ரூல் 140 ரூல்ஸ் ஆஃப் ப்ராக்டிஸ்ல இருக்கு ரூல் இந்த செக்ஷன்லயும் இருக்கு தென் இஃப் நாட் ரெக்டிஃபைட் கோர்ட் ஹாஸ் டு ரிஜெக்ட் தி அப்ளிகேஷன் அவ்வளவுதான் அப்ப நம்பர் பண்ணது ரிட்டர்ன் பண்றீங்க கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டேன் திருப்பி அதே கொண்டு கொடுக்குறாரு இட் ஹாஸ் டு பி ரிஜெக்டட் அதே தான் ரூல் 140 அந்த ப்ரொவிஷனும் இருக்கு அந்த ரூல்ஸ் ஆஃப் ப்ராக்டிஸ் இருக்கு தென் ப்ரொவைடட் தட் இஃப் தேர் இஸ் சம் இன்அக்யூரசி இன் கிளாசஸ் ஜி அண்ட் ஹெச் ஆஃப் சப் ரூல் 2 ஆஃப் ரூல் 11 நான் சொன்னா ரிட்டர்ன் அப்ளிகேஷன் ஆஃப் இபி அதில் ஏதாவது அமௌண்ட் இருக்குது இன்ட்ரெஸ்ட் இருக்குது காஸ்ட் இருக்குது அதில் தவறு வரும் சொன்னால் அந்த அப்ளிகேஷனை அதெல்லாம் ரிஜெக்ட்லாம் பண்ண வேணாம் தி கோர்ட் ஹாஸ் டு டிசைட் ப்ரொவிஷ்னலி அண்ட் கரெக்ட் தி அமௌண்ட் அதை நீங்கள் நீதிமன்றமே திருத்திக்கலாம் ஒரு இன்ட்ரெஸ்ட்டை 5 ரூபா விட்டுட்டேன்
கணக்கு கணக்கு தப்பு பிழை வந்துருச்சு அதை கவனிக்கலன்னு சொன்னீங்களா பாருங்க இந்த ஆர்டர் 21 ரூல் 17 படி இந்த கோர்ட் ரிஜெக்ட் பண்ணிட்டு நீங்க ஜேடி கேட்க முடியாது நீதிமன்றமே இந்த அமௌண்ட் சம்பந்தமானது இன்ட்ரெஸ்ட் சம்பந்தமானது காஸ்ட் சம்பந்தமான விடுதல்களோ திருத்தல்கள் இருந்ததுன்னா கோர்ட்டே அதை கரெக்ட் பண்ணிக்கலாம் அதுக்கான பிரிவும் அதில் இருக்கு தி செட் அமெண்ட்மெண்ட் ஷால் பி டீம்டு டு ஹேவ் பீன் அன் அப்ளிகேஷன் இன் அக்கார்டன்ஸ் வித் தி லா அண்ட் பிரசன்டட் ஆன் தி டேட் வென் இட் வாஸ் அப்படி அப்படி ஏதாவது திருத்தம் செஞ்சோம்னு சொன்னீங்கன்னா அந்த திருத்தமானது அந்த திருத்தமானது முதல் முதல்ல தாக்கல் பண்ணும்போது நீங்க பிரசன்ட் பண்ணதாகவே கருதப்படும் இல்லை என்னிலிருந்து கணக்கெடுக்கணும் அப்படிலாம் சொல்ல வேண்டியதில்லை அந்த டேட்டுக்கு அது போயிடும் இது அப்படி ஏதாவது திருத்தங்கள் செஞ்சாங்கன்னு சொன்னீங்கன்னா தி ஜட்ஜ் ஹாஸ் டு மேக் புட் ஹிஸ் சிக்னேச்சர் அந்த திருத்தது பக்கத்தில் போட்டா போதும் பாருங்க ஏற்கனவே ஒரு ஒரு அமெண்டட் சிபிசி அமெண்டட் அப்ளிகேஷன் போனதெல்லாம் இதுல ஒண்ணுமே இல்லை அந்த ஜட்ஜியை அதை திருத்திக்கலான்றது தான் நம்ம ரூல் இருக்கு வென் தி அப்ளிகேஷன் இஸ் அட்மிட்டட் இப்போ பாருங்க இப்போ மெயின் இபியை நம்ம ஃபைலுக்கு எடுத்துட்டோம்னு சொன்னீங்கன்னா கோர்ட் என்டர் தி இன் தி ப்ராப்பர் இபி ரிஜிஸ்டர்ல என்ட்ரி போட்டுக்கணும் தென் ஷல் ஆர்டர் எக்ஸிகூஷன் அப்ப இப்பதான் பாருங்க இப்ப இந்த ஆர்டர் 21 ரூல் 17ல தான் இபியை செக் பண்ணி தவறா இருந்தா ரிட்டர்ன் பண்ணி சரியா இருந்தா கோப்புக்கு எடுத்துக்கொண்டு அதுக்கு இபி ரிஜிஸ்டர்ல என்ட்ரியை நம்ம போட போறோம் என்ட்ரி போட்டாச்சு இப்ப ப்ரொவைடட் தட் இன் கேஸ் ஆஃப் டிகிரி ஃபார் பேமெண்ட் ஆஃப் மணி தி வேல்யூ ஆஃப் தி ப்ராப்பர்ட்டி அட்டாச் தி ஷல் ஆஸ் நியர்லி ஆஸ் மேபி கரஸ்பாண்டன்ட் வித் தி அமௌண்ட் டியூ அண்டர் டிகிரி பாருங்க நான் வந்து 5 லட்சம் ரூபாய் என்னுடைய பாக்கிக்காக ஒரு ஹெலிகாப்டர் அட்டாச் பண்ண முடியாது நான் இத்தனை கோடி அது மதிப்பு கொண்டது அட்டாச் பண்ண முடியாது அப்ப கரஸ்பாண்டிங் வேல்யூ கூட இருக்கிறத பொருளை நீங்க வந்து நீங்க அதை மணி டிகிரிக்கான அட்டாச்மெண்ட் நீங்க காட்டுமே தவிர மொத்த அவர் வீட்டில் இருக்கிற 100 கம்ப்யூட்டர் போட முடியாதுங்க உங்களுக்கு வர வேண்டிய தொகை எவ்வளோ 50,000 ரூபாய் ஒரு கம்ப்யூட்டர் போடலாம் 2 கம்ப்யூட்டர் போடலாம் பழசா இருந்தா நம்ம என்ன பண்ணுவோம் 100 கம்ப்யூட்டர் கடையில் இருக்கு பூரா போட்டு நம்ம இதெல்லாம் எம்சிஓபி கேஸ்ல பண்றது உண்டு 100 இது அப்படின்னு போடுவோம் நம்ம அது நீங்க ஞாபகத்தை வச்சுக்கோங்க அப்ப அமெண்ட் இபி கேன் பி அமெண்டட் அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ் இபி கேன் பி அமெண்டட் அதுக்கும் ஒரு கேபி சோலை வெர்சஸ் எம் சொல்லும் என்ற தீர்ப்பு நான் சொல்லியிருக்கேன்னா இதுல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் அந்த கேஸ்ல பாத்தீங்கன்னா இபி ஃபர்ஸ்ட் ஃபைல்டு ஃபார் அட்டாச்மெண்ட் சப்சிக்வெண்ட்லி ஃபைல்டு அப்ளிகேஷன் ஃபார் சேல் அதை மாத்துவார் அட்டாச்மெண்ட் சாரி அட்டாச்மெண்ட் இபி ஃபைல்டு ஃபார் அட்டாச்மெண்ட் அண்ட் சாரி இபி ஃபைல்டு ஃபார் அட்டாச்மெண்ட் அண்ட் சேல் சப்சிக்வெண்ட்லி அமெண்டட் ஃபார் அரெஸ்ட் என்ன கேட்டுங்க அந்த ப்ராப்பர்ட்டியை ஜப்தி பண்ணா ஒன்று யூஸ்ஃபுல் தெரிஞ்சு போயிடுச்சு இப்ப வித்ரா பண்ணி புது இபி போட முடியாது எனக்கு லிமிடேஷன் போயிடும் போல தெரியுது அப்பெல்லாம் நீங்க கேட்டீங்கன்னா கோர்ட் கேன் அலோ தி அப்ளிகேஷன் அண்டர் ஆர்டர் 21 ரூல் 17 ஃபார் அமெண்ட்மெண்ட் ஆஃப் தி மெயின் ரிலீஃப் பாருங்க நேச்சர் ஆஃப் எக்ஸிகூஷனே மாறினால் கூட இட் கேன் பி அலோடுன்றது இந்த தீர்ப்பு 2018ல வந்த லேட்டஸ்ட் தீர்ப்பு தான் அது ஞாபகம் வச்சுக்கோங்க அப்ப அமெண்ட்மெண்ட் பண்ணலாம் நீங்க ஈஸியா எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது கேட்டீங்கன்னா ஆர்டர் 6 ரூல் 17 ட்ரையல் சைட்ல பிளைண்ட் அமெண்ட்மெண்ட் ஆர்டர் 21 ரூல் 17 எக்ஸிகூஷன் சைட் இது ஒரு ஈஸியா நம்ம கம்பேர் பண்ணிக்கிறதுக்கு நமக்கு எளிதா இருக்கும் நீங்க அது கொஞ்சம் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க அதுக்கான தீர்ப்புகள் கூட நான் வந்து கொடுத்துருக்கேன் வேற ஒன்றும் வேண்டியது இல்லை தென் இதுல இன்னொரு பாயிண்ட் சொல்ல நினைச்சேன் ஒரு லோகதலத் அவார்டு வாஸ் ரிட்டர்ன்டு இதுல பாருங்க இது இந்த இதுல ப்ராப்பர்ட்டி ஷெட்யூல் வரல இது பத்தி சொல்லல அது பத்தி சொல்லல சொன்னீங்கன்னா அதெல்லாம் லோகதலத் அவார்டு அவார்டு வந்து நீட் நாட் பி ரிட்டர்ன்டு அது ஒன்றும் அதை வந்து பிளைண்ட் காப்பியை ஒரு காப்பி வாங்கி பார்த்தா இந்த இந்த ப்ராப்பர்ட்டி இந்த பார்ட்டி தெரிஞ்சு போயிடுன்னு சொன்னீங்கன்னா தி கோர்ட் கேன் கம்பேர் இட் அதனால அவார்டை போய் திருத்தி கொண்டு வானா அங்கே ப்ரொவிஷன் இல்லை அவார்டை திருத்துறதுக்கு அங்கே ஒன்றும் வழிவகை இல்லை இங்கே நீங்கள் வாங்கி பார்க்க வேண்டியதா இல்லைனா இட் இஸ் இன் எக்ஸிக்யூட்டபிள் அப்படி திருத்து அப்படி பிளைண்ட்டுக்கும் சேராது அந்த ப்ராப்பர்ட்டி இல்லை பார்ட்டிஸ் வேற எக்ஸிக்யூட் பண்ணுறது அதனால இது ஒரு கவனத்தில் வச்சுக்கொள்ள வேண்டியதுனால லோக்கல் அவார்டு நம்ம நிறைய பேர் என்ன பண்ணுவோம் இந்த ஏ இல்லை பி இல்லை சி இல்லை கமா போடல ஜேடி ஒரு டிகிரி ஏமால வாங்கியிருக்காரு ரெண்டு செப்பரேட் சூட்டு செப்பரேட் டிகிரி இருக்கு ரெண்டு பேருமே இபி போட போற வச்சுக்கோங்க தி கோர்ட் கேன் அட்ஜஸ்ட் தி அமௌண்ட் பாருங்க ரெண்டு பேர் ரெண்டு அமௌண்ட்டுமே ஈக்குவலா இருந்தா ரெக்கார்ட் ஃபுல் சாட்டிஸ்பாக்சன் போத் கேஸ்ல இப் போத் அமௌண்ட்ஸ் ஆர் அன்இக்குவல் அலோவ் செட் ஆஃப் எந்த கேஸ் அலோவ் பண்ணா யாருக்கு பாக்கி இருக்கு அவர் எக்ஸிக்யூட் பண்ணி கொடுங்க இதுதான் வேற ஒன்றும் பெரிய சிம்பிள் ப்ரொசீஜர் ப்ரொசீங்ஸ் அந்த ஆர்டர் 21 ரூல் 18 படிச்சா புரியும் அதுல வந்து இல்லஸ்ட்ரேஷன் இருக்கும் நீங்க அது கொஞ்சம் படிச்சு பாருங்க நான் திருப்பி படிச்சு அதை சொல்ல வேண்டாம்னு பாக்குறேன் புரிந்து கொள்ள வேண்டியது தான் நீங்க ரெண்டு அமௌண்ட்டும் ஈக்குவலா இருந்தா செட் ஆஃப் இது நீங்க வந்து ஃபுல் சாட்டிஸ் ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க ஒன்னு ஒன்னு வித்தியாசம் இருக்குன்னு சொன்னீங்கன்னா எதிர எது முடிஞ்சு போட்டு அந்த இபிஐ ஃபுல் சாட்டிஸ் ரெக்கார்ட் பண்ணிட்டு இன்னொரு இபில செட் ஆஃப் கொடுத்துட்டு பாக்கிக்கு மட்டும் எக்ஸிக்யூட் பண்ணுங்க அதுதான் ஆர்டர் 21 ரூல் 18 ஆர்டர் 21 ரூல் 19 கேட்டீங்கன்னா எக்ஸிகூஷன் இன் கேஸ் ஆஃப் கிராஸ் கிளைம்ஸ் அண்டர் தி சேம் டிகிரி ஒரே டிகிரியில ரெண்டு பேருக்கு மாத்தி மாத்தி கிராஸ் கிளைம் இருக்கு அப்பயும் சேம் ப்ரொசீஜர் தான் இஃப் டூ சம்ஸ் ஆர் ஈக்குவல் ரெக்கார்டு ஃபுல் சாட்டிஸ்பாக்சன்
if two sums are unequal, allow set off and execute the balance. இதுதா நம்ம புரிந்து கொள்ள அதல பாத்தீங்கன்னா அஞ்சு சப் ரூல் போட்டு கொஞ்சம் டீடைலா இருக்கும். நீங்க அப்புறம் நீங்க படிங்க. நான் சொல்ல வந்த கருத்து, சொல்ல வேண்டிய கருத்து உங்களுக்கு என்ன புரிந்து கொள்வது கேட்டீங்கன்னா இதுதான். நீங்க தெரிஞ்சுக்கணும் எப்ப ஃபுல் சாட்டிஸ்ஃபை கார்ட் பண்ணணும், எப்ப செட் ஆஃப் கொடுத்துட்டு பேலன்ஸை மட்டும் எக்ஸிக்யூட் பண்ணணும்ன்றது ஆர்டர் 21 ரூல் 19. ஆர்டர் 21 ரூல் 20 அடுத்தது கிராஸ் டிகிரீஸ் அண்ட் கிராஸ் கிளைம்ஸ் இன் மார்கேஜ் சூட். மார்கேஜ் சூட் இருக்குது, அதுல இந்த மாதிரி கிராஸ் டிகிரி வருது, கிராஸ் கிளைம் வருது. அவர் மார்கேஜ் எனக்கு ஜேடிஏ, நான் கொடுத்த மார்கேஜ்ல அவர் டிகிரி ஹோல்டர் அப்படின்னு சொன்னாலும் இதே ப்ரொசீஜர் தான். ரூல் 18 ரூல் 19 ஷல் அப்ளை டு தி டிகிரி ஃபார் சேல் இன் என்போர்ஸ்மெண்ட் ஆஃப் மார்கேஜ் ஆர் சார்ஜ் இருந்தா கூட அதே ப்ரொசீஜர் தான். தென் ஆர்டர் 21 ரூல் 22 கேபிட்டல் ஏ. இது என்ன கேட்டீங்கன்னா, வேற ப்ராப்பர்ட்டி இஸ் சோல்ட் இன் எக்ஸிகூஷன் ஆஃப் டிகிரி, தி சேல் ஷல் நாட் பி செட் அசைட் மேர்லி பை ரீசன் ரீசன் ஆஃப் தி டெத் ஆஃப் தி ஜேடி. பாருங்க, ப்ராப்பர்ட்டியை சேலுக்கு கொண்டு போறேன், கொண்டு போகும்போது பெண்டிங் அந்த சேல் வந்து அவர் இறந்து போயிட்டார் ஜேடி. நாட் வித் ஸ்டாண்டிங் ஃபெயிலியர் ஆஃப் டிகிரி ஹோல்டர் டு சப்ஸ்டியூட் தி லீகல் ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் தி டிசி ஜேடி, பட் இன் கேஸ் ஆஃப் சச் ஃபெயிலியர் தி கோர்ட் மே செட் அசைட் தி சேல். இப் என்ன என்ன வரும் இதில் புரிந்து கொள்ள வேண்டிய கேட்டீங்கன்னா, இந்த இடைப்பட்ட காலத்தில் இறந்து போயிட்டார் அவர். சேல் ஷல் நாட் பி செட் அசைட் மேர்லி பை ரீசன் ஆஃப் தி டெத். ஒரு ஜேடி யார் மேல என்ன சேல் கொண்டு போறனோ அந்த ஜேடி டைடு. லீகல் ஏற சேர்க்கறதுக்கு ஒரு மனு நான் போடணும், அவர் வந்து அவரெல்லாம் பிராட்டன் ரெக்கார்ட் கொண்டு வரணும். அது கொண்டு வரதுக்கான அந்த காலம் இருக்குல்ல, அதற்குள்ள இந்த சேலை வந்து இந்த நான் கொண்டு போன சேல் செட்டசைட் ஆகாது. சப்சிக்வெண்ட் நான் ஸ்டெப்ஸ் போறோம் இல்லையா, அது செட்டசைட் ஆகாது, அப்படியே இருக்கும். நீங்க நீதிமன்றம் அனுமதி கொடுக்குது, வாரிசுகள்லாம் அதுல பார்ட்டியா கொண்டு வரணும். தி லீகல் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் ஆஃப் தி டிசீஸ்டு ஜேடி ஹேஸ் டு பி பிராட் ஆன் ரெக்கார்ட் பிட்வீன் சச் டைம் தி சேல் ஷல் நாட் பி செட் அசைட், இட் ஹாஸ் டு பி கெப்ட் பெண்டிங். இஃப் தி டிகிரி ஹோல்டர் ஹேஸ் நாட் ஃபைல்டு சச் அப்ளிகேஷன் தென் ஒன்லி கோர்ட் ஹாஸ் டு செட் அசைட் தி சேல். அதுதான் திட் இஸ் தி சிம்பிள் மீனிங் இன் தட் ஆர்டர் 21 ரூல் 22 ஏல. சேல் வரும்போது கூட நம்ம ஒரு முறை திருப்பி அதை பார்த்துக்கலாம் நீங்க. தென் இப்போ ஆர்டர் 21 ரூல் 21ல சைமன்டேனியஸ் எக்ஸிகூஷன் பெஷன் போடலாமா, ஒரே நேரத்தில் ரெண்டு மனு போட முடியுமா கேட்டால், இட் இஸ் மெயின்டனபிள். Two simultaneous petitions by degree holder arising out of same judgment and decree would be maintainable when judgment and decree passed against them in joint and several. ஒரு ஜேடிக்கு எதிராக அவர் கவர்மெண்ட் எம்ப்ளாயி நான் அரெஸ்ட்டுக்கு போடலாம், சாரி சேலரி அட்டாச்மெண்ட்டுக்கு போடலாம். இன்னொரு ஜேடிக்கு அவர் எம்ப்ளாயி கிடையாது, நான் அவரோட ப்ராப்பர்ட்டி ரெக்கவர் பண்ணுறதுக்கு நான் போடலாம், ப்ராப்பர்ட்டிலேருந்து அட்டாச் பண்ணி கொடுத்துட்டு போடலாம். நீங்கள் டூ சைமன்டேனியஸ் எக்ஸிகூஷன் அப்ளிகேஷன்ஸ் ஆர் மெயின்டனபிள். என்ன கண்டிஷன் பார்த்தீங்கன்னா, அதில் the decree holder is entitled under law to proceed simultaneously against different judgment debtors for the same amount in execution of decree. The specific permission of the court is not required. பாருங்க, அதுக்கு ஒரு மனு போட்டு ஆர்டர் 21 ரூல் 21ல எனக்கு அனுமதி கொடுங்கன்னு அனுமதிலாம் ஒன்றும் வாங்க வேண்டியது இல்லை. நோ ஸ்பெசிஃபிக் பர்மிஷன் இஸ் ரெக்வயர்ட். தெர் இஸ் நோ ஸ்பெசிஃபிக் ப்ரொவிஷன் ஆஃப் லா விச் ரெக்வயர்ஸ் பர்மிஷன் டு பி அப்டைன்ட் ஃப்ரம் தி கோர்ட். அப்படி அதுக்காக ஒரு பர்மிஷன் வாங்கணும்னு சொல்லி எங்கேயும் சொல்லவும் இல்லை, அதுக்கு அவசியமும் இல்லை. அதுக்கான தீர்ப்புகளும் நான் கொடுத்துருக்கேன், 4-5 தீர்ப்புகள். ஒரு தீர்ப்பை மட்டும் சொல்லுறேன், டி வீராசாமி வெர்சஸ் ஏ வெங்கடாச்சலம் 18th December 2013 வழக்கு. நம்ம ஆனரபிள் ஹைகோர்ட் தீர்ப்பை ஃபாலோ பண்ணி நம்ம நீதிமன்றம் கொடுத்த வழக்கு. அது அந்த தீர்ப்பு இதான் சொல்லுவாங்க, சைமல்டேனியஸ் எக்ஸிகூஷன் அப்ளிகேஷன்ஸ் ஆர் மெயின்டனபிள், அதில் ஒன்றும் தப்பு இல்லை, போடலாம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. நீங்கள் அதை மட்டும் தான் பார்க்க முடியும். என்ன அதில் கவனத்தில் வைத்துக்கொள்ள பார்த்தீங்க சொன்னால், அதுக்கு ஒரு விஷயம் சொல்றேன், தி டிகிரி ஹோல்டர் ஹஸ் டு ப்ரொசீட் ஒன்லி அகைன்ஸ்ட் ப்ராப்பர்ட்டி அண்ட் ஹி கேனாட் ஃபைல் பெட்டிஷன் ஃபார் அரெஸ்ட். எப்போ கேட்டீங்கன்னா, ஒரு நபர் மேலேயே ஒரு அட்டாச்மெண்ட்டும் ஒரு அரெஸ்ட் பண்ண முடியாது, அட்டாச்மெண்ட் அரெஸ்ட் பண்ண முடியாது. நான் சொல்றது ரெண்டு ஜேடி இருக்காங்க, நாலு ஜேடி இருக்காங்க, நாலு வகையில போகலாம். நீங்க ஒரு டிகிரி ஹோல்டர் மேலேயே நீங்க வந்து ரெண்டு வகையான அட்டாச்மெண்ட்டுக்கு ஒரு நேரத்தில் போட முடியுமான்றா, அது மாதிரி போட முடியாது என்பதுக்கான தீர்ப்பு டி வீராசாமி வச்சு சே வெங்கடாச்சலம் என்ற தீர்ப்பு. அதுக்கான தீர்ப்பும் கொடுத்துருக்கேன். தென் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் ப்ரொவிஷன், ஆர்டர் 21 ரூல் 22, வென் தி கோர்ட் ஷல் இஷ்யூ நோட்டீஸ் டு ஜேடி டு ஷோ காஸ் ஆன் தி டேட் பி ஃபிக்ஸ்டு வை தி டிகிரி ஷுட் நாட் பி எக்ஸிக்யூட்டட். அப்போ ஒரு நோட்டீஸ் நீங்கள் அனுப்புறீங்க, ஏன் வந்து இந்த டிகிரி தீர்ப்பை நிறைவேற்றக்கூடாதுன்ற அறிவிப்பை வந்து எப்போ கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எக்ஸிக்யூஷன் பெட்டிஷன் இஸ் ஃபைல்டு பியாண்ட் 2 இயர்ஸ், 2 ஆண்டுகள் தீர்ப்பு வழங்கப்பட்ட 2 ஆண்டுகள் கழித்து அந்த இபி ஃபைல் பண்ணா, இட் இஸ் ஃபைல்டு அகைன்ஸ்ட் லீகல் ரெப்ரசன்டேட்டிவ் இருந்ததுன்னா, இட் இஸ் ஃபைல்டு அகைன்ஸ்ட் அசைனி ஆர் ரிசீவர் இன் இன்சால்வன்சி அந்த கேஸ் அந்த மாதிரி இன்சால்வெண்ட்டாக அஜுடிகேட் பண்ண ப்ராப்பர்ட்டிக்கு மேலே இருந்ததுன்னா,
If original decree has been transferred, notice shall be issued to all parties. And the in the மூணு கண்டிஷன் மட்டும் தான். எப்பலாம் ரெண்டு ஆண்டுகள் கடந்துருச்சு, filed against legal representative, filed against assignee, receiver in insolvency and to be adjudged to be insolvent, அந்த மாதிரி கேஸ்ல மட்டும் தான் நீங்க நோட்டீஸ் அனுப்பணும். அப்படி இல்லை அந்த அது தவறின மற்ற வழக்குகள்ல நீங்க அறிவிப்பு அனுப்ப வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப என்ன பண்ண கேட்டீங்கன்னா, ஸ்ட்ரைட்டாவே நீங்க டெலிவரினு ஆர்டர் போட்டலாம். ஸ்ட்ரைட்டாவே நீங்க எடுத்த உடனே நீங்க வந்து அட்டாச்சு ப்ராப்பர்ட்டிக்கு ஆர்டர் போட முடியும். அதுக்கான பிரிவு தான் 21-22. இதுல எப்ப வந்து நோட்டீஸ் டிட் நாட் பி சென்ட்ருக்கான சில திருப்புகளும் நான் கொடுத்துருக்கேன், அது கொஞ்சம் அது அது ஒரு ஆன்ஸ் பாருங்க. தென் அதே போல அதர் கண்டிஷன்ஸ் கொஞ்சம் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, அது அதுவும் நான் மென்ஷன் பண்ணிக்கேன். எப்பெல்லாம் அதர் கண்டிஷன் கேட்டிங்கன்னா, எப்பெல்லாம் வந்து நோ நோட்டீஸ் டு ஜேடிஸ் நெசசரி நம்ம எப்பவும் பார்த்துட்டோம். தி செட் நோட்டீஸ் செட் ரூல் டஸ் நாட் ஆல்சோ ப்ரிஸ்கிரைப் எனி நோட்டீஸ் டு பி சென்ட் டு தி ஜேடி. அதனால நான் வந்து கொடுத்தா தப்பு ஒன்றும் கிடையாது, கொடுக்க வேண்டியது இல்லை. அப்படியே அனுப்பிட்டாங்க கோர்ட்லன்னு சொன்னால் அதனால வந்து ஏன் அனுப்புனீங்க கேட்க முடியாது. அதுக்கு காரணம் இருந்தால் ரெக்கார்ட் பண்ணால் நீங்கள் வந்து அனுப்பலாம். நீங்கள் ஜென்ரலாக நம்ம என்ன செய்வோம் கேட்டிங்கன்னா, அந்த எக்ஸ்பான் டிகிரி வரும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்ப்போம். எக்ஸ்பான் டிகிரி டிகிரி கொடுக்கும்போது அட்வொகேட்டை வச்சு ஜேடி அப்பியர் ஆகிட்டு இல்லை அவர் அப்பியர் ஆன அப்புறமா ஸ்டேட்மெண்ட்லாம் போட்டு அந்த மாதிரி ஸ்டேஜில் எக்ஸ்பார்ட் ஆனால் சொன்னால் நம்ம ஸ்ட்ரைட்டாகவே நம்ம ஆர்டர் போட்டுருவோம். பப்ளிகேஷன் நோட்டீஸ் அஃபிக்ஸ்டு ஆர் வந்து வேறு வகையில் வந்து சர்வீஸ் இருக்குதுன்னு சொன்னீங்க, ரெஃப்யூஸ்டு அப்படின்னு சொன்னீங்க. அப்போ உண்மையிலேயே ரெஃப்யூஸ் பண்ணது அவர் தானா? சர்வாச்சு நமக்கு தெரியாது. அந்த நேரத்தில் ஸ்ட்ரைட்டாகவே டெலிவரி ஆர்டர் போட்டிங்கன்னா வித்தின் 2 இயர்ஸ் சொல்லி போட்டிங்கன்னா ஜேடிக்கு உண்மையில டிகிரியே தெரிஞ்சிருக்காது. அப்ப ஜேடி ட்ரையல் ப்ரொசீடிங்ஸ்ல ஆஜராக இருந்தாருன்னா நீங்க இதை செய்யலாம். ஆஜராகலன்னு சொன்னா நம்ம என்ன கேட்டா வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்பிட்டு பண்றது எனக்கு கேட்டா சரியா தம்பி. இல்லைன்னா நான் எக்ஸிக்யூட்டிங் கோர்ட்டுக்கு கூட நான் வந்து நோட்டீஸ் அனுப்புறது இல்லை, எக்ஸப்ட் இந்த கண்டிஷன்ஸ் தவிர. அது எக்ஸ்பார்ட் டிகிரியான்னு பார்ப்பேன், எக்ஸ்பார்ட் டிகிரி அப்படியா இருக்காரன்னு பார்ப்பேன், அட்வொகேட் அடக்கால இருந்திருக்காரன்னு பார்ப்பேன். பார்த்துட்டுனா நான் வந்து ஸ்ட்ரைட்டாவே டிகிரி எக்ஸிக்யூட் பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை. நம்பர் ஆஃப் எக்ஸிக்யூஷன் அப்ளிகேஷன்ஸ் நான் அந்த மாதிரி ஆர்டர் போட்டிருக்கேன், ஒன்றும் அதனால ஒரு பாதிப்பும் வந்ததில்லை. அதுக்கு அது தகவல் கால சொல்றேன் நீங்க. அப்போ எப்போலாம் நீங்கள் ஃபைல் பண்ணணும், எப்போ ஃபைல் பண்ணக்கூடாது என்பதற்கான காரணங்களும் நான் அதை சொல்லியிருக்கேங்க, அதையும் நீங்கள் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கொள்ளுங்க. தென் வேண்டாம் திருப்பில் படிக்க வேண்டாம்னு பார்த்தா அது தென் அடுத்தது இப்போ பாருங்கள். இப்போ நம்ம இபி ஃபைல் பண்ணிட்டோம், செக் பண்ணியாச்சு, நம்பர் பண்ணியாச்சு. இப்போ நம்பர் பண்ணி வச்சுட்டோம், அது ரெண்டு இபியா ஒரு இபியா கிராஸ் டிகிரியா கிராஸ் கிளைமா இதெல்லாம் பார்த்து வச்சுட்டோம். இப்போ நோட்டீஸ் டு பி சென்ட் ஆர்டர் 21 Rule 24 process for execution. Notice எப்படி அனுப்புவீங்க? ஒரு ஆர்டர் 5 இருக்குல்லையா, நமக்கு எப்படி வந்து ஒரு பிளைண்ட்டை வந்து ஃபைல் கெடுத்த அப்புறமா சூட் நோட்டீஸ் அனுப்புறோம் இல்லையா, சூட் சம்மன், அதே ப்ரொசீஜர் தான், அதே மாதிரி தான் ப்ரொசீஜர். இங்கே வந்து திருப்பி சொல்றாங்க, வென் தி ப்ரிமரி மெஷர்ஸ் இஃப் எனி ரெக்வயர்டு பை தி ஃபார் கோயிங் ரூல்ஸ் மேலே சொன்னதெல்லாம் கடைபிடித்த பிறகு தி கோர்ட் ஷல் அன்லெஸ் இட் சீஸ் காஸ் டு தி கான்ட்ரரி இஷ்யூ இட்ஸ் ப்ராசஸ் ஃபார் தி எக்ஸிகூஷன் ஆஃப் எ டிகிரி. நான் சொன்ன முதல் இதில் நோட்டீஸே வேண்டாம் 21-22 இப்போ வேணும்னு முடிவு பண்ணால் நோட்டீஸ் அனுப்பலாம். ரூல் 142 CRP அனுப்பணும். அந்த மாதிரி அனுப்பணும் முடிவு பண்ணிங்கன்னா ரெண்டு நாட்களுக்குள்ள கோர்ட் ஆர்டர் போட்ட ரெண்டு நாட்களுக்குள்ள ப்ராசஸ் ஃபீஸை அவர் டிகிரி ஹோல்டர் செலுத்தணும். ப்ராசஸ் ஃபீ கட்டுறோம் இல்லையா, அந்த ப்ராசஸ் ஃபீ பேட்டான்னு சொல்லுவோம் இல்லையா, பேட்டா டு பி பெய்டு ஆர் ப்ராசஸ் ஃபீ டு பி பெய்டு. அந்த மாதிரி அனுப்பின அப்புறமா இந்த ப்ராசஸரை கொண்டு போய் அங்கே சர்வ் பண்ணணும். சர்வ் பண்ண அப்புறமா சர்வர் ஆஃபீஸை டெலிவரி பண்ணுறதுக்கான அத்தாட்சி இருக்கும் இல்லையா, ரெண்டு விட்னஸ்க்கு முன்னாடி அவர் கையெழுத்து போட்டு சர்வ் பண்ண இல்லை வாங்க மறுத்தார் ஒட்டு சர்வ் பண்ண அந்த விவரங்களை எழுதி கொண்டு வரார் இல்லையா, அதே போல் அதை ஒட்டு சர்வ் செய்து கொண்டு வரணும். அதுக்காக நீங்கள் யூ சி ஆல்சோ ஆர்டர் 5 Rule 9 ஆர்டர் 5 Rule 10 தென் ஆர்டர் 5 Rule 17 ஆர்டர் 5 Rule 18 ஆர்டர் 5 Rule 19 இதில் இருக்கிற விவரங்களையே தான் மறுபடியும் ஒரு முறை ஆர்டர் 21 Rule 24 ஆர்டர் 21 Rule 25 எப்படி அந்த இதில் என்டாஸ் பண்ணணும், அவர் என்ன என்டாஸ்மெண்ட் பண்ணிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி அதில் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஆஃப்டர் ஆஃப்டர் சப்மிட்டிங் தி என்டாஸ்மெண்ட் இன் டு தி கோர்ட் ஃபார் சர்வீஸ் ஆர் நான் சர்வீஸ் தி கோர்ட் மே டெஸ்ட் தி என்டாஸ்மெண்ட் கூட நீங்கள் பண்ண முடியும். தி ப்ராசஸ் சர்விங் ஆஃபீஸரை நீங்கள் பாக்ஸில் ஏற்றி விசாரிச்சு கூட நீங்கள் வந்து அந்த சர்வீஸில் டவுட் இருந்ததுன்னா நீங்கள் பண்ண முடியும். யாராவது சொல்லலாம் என் கையெழுத்து இல்லை அந்த மாதிரி விட்டு எங்கள் ஊரில் இல்லைன்னு சொல்ல முடியும். அப்போலாம் நீங்கள் அவங்களை வரவழைச்சு இவரை வந்து நீங்கள் சாட்சியாக விசாரிச்சு கூட அதை வந்து நீங்கள் சரி பண்ண முடியும். இதில் ஒரு இது ஞாபகத்தை வச்சுக்கோங்க, நீங்கள் இந்த மாதிரி வந்து ஃபைல் பண்ணும்போது ஹி ஹேஸ் டு ஃபைல் அப்டேட்னு சொல்லுவாங்க. நீங்கள் இந்த என்டாஸ் நம்ம ப்ராசர்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பேப்பரை மடிச்சு பிரிண்டியாக எழுதி சர்வ் செய்தேன் அப்படின்னு எழுதிடுவாங்க நீங்கள். ஆனால் இட் ஷுட் பி ஃபைல்டு இன் தி ஃபார்ம் ஆஃப் அப்டேட்ன்றது ஆர்டர் ஃபைலையும் இருக்கும் இதுலேயும் இருக்குங்க. ஆனால் அவங்க அப்டேட்லாம் போடுறதில்ல. ஆனால் நீங்கள் பார்க்கலாம் நீங்கள் அந்த அவருக்கு அவங்களோட இந்த ப்ராசரோடைய கையெழுத்துக்கு கீழே நீங்கள் பார்த்தீங்கன்னா நாசர் ஆர் டெப்டி நாசர் வந்து அட்டஸ்ட் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் பார்க்கலாம் அட்டஸ்டிங் பவர் யாருக்கு இருக்கும் நீங்கள் பாருங்கள், வக்காலத்து போய் எடுத்து பாருங்க நீங்கள் ரூல்ஸ் ஆஃப் ப்ராக்டிஸில் ரூல் 18 பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் ஒரு வக்காலத்தை அட்டஸ்ட் பண்ணும் இருக்குது.
rule 33 பாருங்க யாரெல்லாம் ஒரு அஃபிடவிட் அட்டஸ்ட் பண்ணுறீங்க அப்ப இந்த டெப்டி நாசரும் நாசரும் இந்த இந்த பிராசரோட அஃபிடவிட் அட்டஸ்ட் பண்ணலாமான்னு கேட்டா அதே rule 33 sub rule 9 they are empowered to attest the affidavit அதுக்காக வந்து ஒரு வழக்கறிஞரோ ஒரு ஒரு பார்ட்டியோட அஃபிடவிட் போட முடியாது போட்டீங்கன்னா நாளைக்கு பிரச்சனை ஆச்சுன்னா நீங்க தான் பதில் சொல்லணும் ஆனால் இந்த ரூல் 33 சப் ரூல் 9 படி ரூல்ஸ் ஆஃப் பிராக்டிஸ் படி நாசர் அண்ட் டெப்டி நாசர் ஆர் எம்பவர்டு டு அட்டஸ்ட் தி அஃபிடவிட் ஆஃப் தி ப்ராசஸ் சர்விங் ஆஃபீஸர் நீங்க அட்டஸ்ட் பண்ணலாம் அதுக்கான பிரிவும் நான் ரூல் சொல்லியிருக்கேன் நோட் பண்ணிக்கோங்க அப்ப இப்ப நம்ம பாருங்க சர்வீஸை முடிச்சிட்டோம் சர்வீஸை கொண்டு போய் ப்ராசரோட சர்வ் பண்ணணும் சர்வீஸ் பண்ண வந்து கொண்டு வந்து கோர்ட்ல கொடுத்த கோர்ட் வாங்கி ரெக்கார்ட் பண்ணிக்கணும் ரெக்கார்ட் பண்ண பிறகு ஏதாவது அதுல டவுட் சொன்னா அந்த ப்ராசிங்கர் ஆஃபீஸரை வரவழைச்சு விசாரிச்சு அதை நம்ம ரெக்கார்ட் பண்ணிக்கொள்ள முடியும் இதை நம்ம ஞாபகத்தை வச்சுப்போம் ஆர்டர் 5ல ஏற்கனவே இருக்காது இதே ஆர்டர் ஃபில் இருக்கிறது தான் இந்த நான் சொன்ன ஆர்டர் 24-25 இருக்கு ரூல் 25-24 இருக்கு அது மட்டும் இல்லாம ஆர்டர் 16 நீங்க பாக்கலாம் விட்னஸ் சம்மன சர்வ் பண்ணாலும் கூட இதே மாதிரி நீங்க வந்து இந்த ப்ராசிங் ஆஃபீஸரை விசாரிச்சு ரெக்கார்ட் பண்ண முடியும் அது அந்த பிரிவுகள் ஆர்டர் 16 இருக்கு ஞாபகம் அப்ப மூன்று இடங்கள்ல இந்த ப்ராசஸ் சர்விங் ஆஃபீஸர் நம்ம விசாரிக்கிறதுக்கான அதிகாரம் நீதிமன்றத்துக்கு வழங்கப்பட்டிருக்கிறது தென் இப்ப ஆர்டர் 21 rule 23 பாருங்க 24 சொன்னேன் 25 சொன்னேன் இப்ப அதை கீழே கொண்டு வந்துட்டேன் ஆர்டர் 21 rule 23 ஏன்னு கேட்டீங்கன்னா procedure after issue of notice notice issue பண்ணி முடிச்ச அப்புறம் when the person to whom notice is issued under order 20, rule 22 does not appear does not show cause to the satisfaction of the court why the decree should not be executed the court shall order the decree to be executed சம்மன் அனுப்பிட்டோம் நோட்டீஸ் அனுப்பிட்டோம் ஆஜராகல ஆஜரானாரு சரியான விளக்கம் கொடுக்கல அப்செக்ஷன் கொடுக்கல சாட்டிஸ்ஃபேக்ஷனா இல்ல அப்படினு சொன்னீங்கனா court has to execute the order ஆர்டர் 21 rule 23 அப்ப நோட்டீஸ் எதெல்லாம் அனுப்புறன்னு பார்த்துட்டோம் இப்ப எக்ஸ்பார்ட்டி மட்டும் தான் பார்த்துட்டோம் 20 ஆர்டர் 21 rule 23 sub rule 1 எக்ஸ்பார்ட்டி பண்ணலாம் sub rule 2 என்னன்னு கேட்டீங்கன்னா where such person offers any objection to the execution of the decree the court shall consider such objection and make an order as things fit அப்ப நீதிமன்றம் என்கொயரி பண்ணி ஒரு ஆர்டர் போடுது இல்லையா அந்த ப்ரொவிஷன் தான் ரூல் 23 sub rule 2 அதெல்லாம் நீதிமன்றம் ஒரு கன்சிடர் பண்ணி அப்செக்ஷனை கேட்டு எங்கேயுமே கவுண்டர் கூட வார்த்தையில் பாருங்க அப்செக்ஷன் தான் இருக்கு அந்த வார்த்தை நம்ம கவுண்டரும் வாங்கி கொண்டிருக்கோம் இப்போ இதே இதுக்கு கரஸ்பாண்டிங் பார்த்தீங்கன்னா ஹியரிங் ஆஃப் அப்ளிகேஷன் ஆர்டர் 21 rule 105 தி கோர்ட் மே ஃபிக்ஸ் தி டேட் ஃபார் ஹியரிங் தி அப்ளிகேஷன் இன்க்ளூடிங் கிளைம் பெட்டி இது எப்போ வரும் ஜேடி வந்து ஆஜராயிட்டார் அவர் கொடுத்துருக்க ஏதோ சம் டிஃபென்ஸ் ரைஸ் பண்ணியிருக்காரு கவுண்டர் ஃபைல் பண்ணியிருக்காரு இப்போ நம்ம மெரிட்ஸில் ஒரு ஆர்டர் போட போகிறோம்னு சொன்னீங்கன்னா 21 105 sub rule 1 போயிடுங்க எக்ஸ்பார்ட்டியா இருந்ததுன்னா ஆர்டர் 21 rule 23 sub rule 1 போயிடுங்க அது எக்ஸ்பார்ட்டிக்காக அதே சப் ரூல் 2ல அப்செக்ஷன் நீங்க வாங்கலாம் இருக்கு அதுவும் மெரிட்ஸ்ல போடுற ஆர்டர் தான் அப்ப மெரிட்ஸ்ல போடுற ஆர்டர் ரெண்டு இடத்துல வருது தென் இஃப் தி பெட்டிஷனர் டிகிரி ஹோல்டர் நாட் பிரசன்ட் இப்ப என்கொயரிக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் என்கொயரி டேட் போட்டாச்சுன்னு சொன்னீங்கன்னா டிகிரி ஹோல்டர் வரல அவர் கவுன்சில் வரலன்னு சொன்னீங்கன்னா போத் ஆப்ஷன் சொன்னீங்கன்னா டிஸ்மிஸ் தி அப்ளிகேஷன் எப்ப நம்ம என்ன சொல்றோம் டிஸ்மிஸ் ஃபார் டிஃபால்ட் சொல்லுவோம் இஃப் ரெஸ்பாண்டன்ட் ஆர் ஜேடி ஆர் கவுன்சில் நாட் பிரசன்ட்னா ஹியர் தி அப்ளிகேஷன் எக்ஸ்பார்ட்டி அண்ட் பாஸ் ஆர்டர் அப்ப இங்க ஒரு எக்ஸ்பார்ட்டி வருது ஆர்டர் 21 105 sub rule 3 ஒரு எக்ஸ்பார்ட்டி வருது அவரை நீங்க எக்ஸ்பார்ட்டி பண்ணலான்றது இப்ப ஆர்டர் 21 rule 106 பாத்தீங்கன்னா இதுல ஒரு மூன்று சப் ரூல் இருக்கு ஃபர்ஸ்ட் சப் ரூல் என்ன கேட்டீங்கன்னா முதல்ல நம்ம சொன்னோம் இல்லையா இப் சஃபிஷியன்ட் காஸ் ஃபார் நான் அப்பியரன்ஸ் இஸ் ஷோன் நான் ஒரு காரணம் சொல்றாரு அவர் ஏன் வரல கோர்ட்டுக்கு அன்னைக்கு எக்ஸ்பார்ட்டி ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்றாரு எக்ஸ்பார்ட்டி அப்புறம் தி எக்ஸ்பார்ட்டி ஆர்டர் ஆஃப் டிஸ்மிசல் ரூல் 105 sub rule 2 இல்லைன்னா ரூல் 105 sub rule 21 ஆர்டர் 21 rule 23 sub rule 1 அவர் வரல எக்ஸ்பார்ட்டி சட்டிசைட் பண்ணணும் டிஸ்மிஸ் ஃபார் டிஃபால்ட் பண்ணிட்டேன் இந்த மாதிரி வரலன்னு சொன்னா அது அந்த சட்டிசைட் அப்ளிகேஷன் ஒரு டேட் கொடுங்க அதுக்கு என்கொயரி வைங்க அப்ப சப் ரூல் 1 என்ன சொல்றது டிஸ்மிஸ் ஃபார் டிஃபால்ட்டோ எக்ஸ்பார்ட்டியோ பண்ணீங்கன்னா ரெண்டு பிரிவுலையுமே ரூல் 23லையும் சரி ரூல் 105லையும் சரி ரூல் 105 3லையும் சரி இந்த மூன்று பிரிவுகளின் கீழே ஒரு எக்ஸ்பார்ட்டி ஆர்டர் இருந்ததுன்னா அதுக்கு என்கொயரிக்கு ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணுங்க தென் சப் ரூல் 2 பார்த்தீங்கன்னா நோ ஆர்டர் ஷால் பி மேட் ஆன் தி அப்ளிகேஷன் அண்டர் சப் ரூல் 1 இப்போ இந்த மாதிரி ஒரு மனு வருது ரெஸ்டோர் பண்ண இபிக்கு ஒரு மனு வருது சட்டிசைட் பண்ணுறதுக்கு ஒரு மனு வந்ததுன்னா அதர் சைடுக்கு நோட்டீஸ் கொடுக்காம ஆர்டர் போடக்கூடாது சப் ரூல் 2 தென் மூன்றாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா அண்ட் அப்ளிகேஷன் அண்டர் சப் ரூல் 1 ஷால் பி மேட் வித்தின் 30 டேஸ் ஃப்ரம் தி டேட் ஆஃப் ஆர்டர் ஆர் வேர் இன் கேஸ் ஆஃப் எக்ஸ்பார்ட்டி ஆர்டர் தி நோட்டீஸ் வாஸ் நாட் டியூலி சர்வ்டு within 30 days from the date from when applicant had knowledge of the order appa neenga application expertia pannadilirundhu 30 naatkalukulla indha manu potturukonum illa unga knowledge ku vandhilirundhu 30 naatkalukulla indha manu pottu idhula oru vyathasam irukku notice na oru vaartha parunga notice was not served not duly served
நோட்டீஸ் டியூலி சர்வ் ஆகாமல் இருந்தால் தான் நாளையில இருந்து 30 நாள் நான் கோர்ட்ல அப்பியர் ஆயிட்டேன் சம்மன் வந்த அப்புறமா வக்கீல் வச்சிருக்கேன் கவுண்டர் போட்டிருக்கேன் என்கொயரி வச்சிருக்கேன் இந்த ஸ்டேஜ்ல எல்லாம் நான் எக்ஸ்பர்ட் ஆயிட்டேன்னு சொன்னீங்கன்னா நாலேஜ் இல்லைன்னு சொல்ல முடியாது எனக்கு இப்பதான் நாளை வக்கீல் லெட்டர் போட்டாலும் சொல்ல முடியாது அட்வொகேட் எனக்கு இப்பதான் இன்ஃபார்ம் பண்ணான்னு சொல்ல முடியாதுங்க அந்த ஸ்டேஜ்ல எல்லாம் இந்த 30 டேஸ் தாண்டி நீங்க மனு போட முடியாது டேட் ஆஃப் நாலேஜ் நாட் அப்ளிகபிள் அங்கெல்லாம் வரவே வராது 30 நாளுக்குள்ளதான் நீங்க போடணும் ஏன்னா சம்மன் வாஸ் நோட்டீஸ் வாஸ் டியூலி சர்வ்டு இஃப் நோட்டீஸ் வாஸ் நாட் டியூலி சர்வ்டு தென் யூ கேன் ஃபைல் அப்ளிகேஷன் ஃப்ரம் தி டேட் ஆஃப் நாலேஜ்ல இருந்து நீங்க போட முடியும் அது ஞாபகம் வச்சுக்கணும் இப்போ அடுத்தது நம்ம என்ன கேட்டீங்கன்னா ப்ரொவைடட் தட் இப்போ நம்ம இதோட எடுத்து போறீங்க ஆர்டர் 21 ரூல் 106 சப் ரூல் 3ஓட நீங்க சிபிசி புக்ல பாத்தீங்கன்னா ஒரு சப்சிக்வெண்டா ஒரு ப்ரொவைசாவும் இருக்காது ஒரு ரூலும் இருக்காது இப்போ ஒரு கேள்வி வரும் என் ராஜேந்திரன் வெர்சஸ் ஸ்ரீராம் சிட் ஃபண்ட்ஸ் ஒரு கேஸ் ஒரு வழக்கு திருவாரூர் நீதிமன்றத்தில் நடந்த வழக்கு அது ரிவிஷனுக்கு போகும்போது எக்ஸ்பார்ட்டி ஆர்டர் டிஸ்இம்பார் டிஃபால்ட் ஆர்டர் இபி ரெஸ்டோர் பண்ணுறதுக்காக ஒரு அப்ளிகேஷன் போடுவார் அப்போ செக்ஷன் 5 அப்ளிகேஷன் வருமா வராதான்ற ஒரு வினா அங்கே எழுப்பப்படும் அந்த வினா எழுப்பப்படும் போது அந்த வினாவுக்கு அவர் ஆன்சர் பண்ணுவாங்க அது வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா செக்ஷன் 5 வருமா வராதான்னு ஒரு கேள்வி இருக்கும் இன்னும் கூட சில பேருக்கு அது இந்த விவரம் புரியாதவங்களுக்கு வந்து செக்ஷன் 5 அப்ளிகபிள்னு சொல்லுவாங்க செக்ஷன் 5 நாட் அப்ளிகபிள்னு சொல்லுவாங்க அது எப்படி வந்ததுன்னு தெரிந்து கொண்டீங்கன்னா நீங்க நீதிமன்றத்தை கன்வின்ஸ் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும் நீங்க நான் படிச்ச வரைக்கும் 103 சப் ரூல் 3 வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா 30 நாளுக்குள்ளதான் மனு போட முடியும் அதுக்கு மேல போட முடியாது டேட் ஆஃப் நாலேஜ் யாருக்கு சம்மன் டியூலி சர்வ் ஆகாதான் உங்களுக்கு இப்ப சம்மன் டியூலி சர்வ் ஆயிருக்கு ஆனா நான் எக்ஸ்பர்ட் அட்டன்ஸ் சொன்னீங்கன்னா நான் இந்த மனுவை 30 நாட்கள் தாண்டி போட முடியுமா அப்படின்னு சொல்றதுதான் இந்த தீர்ப்பு வந்தது இந்த தீர்ப்பை எப்படி நம்ம புரிந்து கொள்வதுன்னு நான் சொல்றேன் ஜென்ரலா முதல்ல ஒரு இந்த ஸ்டெப் சொல்றேன்னா உங்களுக்கு ஈஸி ஆயிடும் சிபிசியோ லிமிடேஷன் ஆக்டும் நீங்க பாத்தீங்கன்னா வேற இஷ்யூடு இந்த இயர் 1908 1908 தான் சிபிசி அண்ட் லிமிடேஷன் ஆக்ட் வேர் இஷ்யூடு தெர் இஸ் எ பவர் அண்டர் செக்ஷன் 122 டு அமெண்ட் தி ரூல்ஸ் ஹைகோர்ட்டுக்கு செக்ஷன் 122ல அந்த ரூல்ஸ் அமெண்ட் பண்றதுக்கு பவர்ஸ் உண்டு பாருங்க செக்ஷன் அமெண்ட் பண்ண முடியாது ஹைகோர்ட்டுக்கு அந்த அதிகாரம் இல்லை ஆனா ரூல்ஸ்ல வந்து ஹைகோர்ட் கேன் அமெண்ட் நீங்க கூட பார்க்கலாம் ரூல்ஸ் படிச்சு பாத்தீங்கன்னா ஹைகோர்ட் மெட்ராஸ் ஹைகோர்ட் அமெண்ட்மெண்ட் கேரளா ஹைகோர்ட் அமெண்ட்மெண்ட் ஆந்திரா உத்தரப்பிரதேஷ்லாம் இருக்கும் நீங்க சில இடத்துல எல்லாம் அவங்க சேர்த்திருப்பாங்க நம்ம சேர்த்துருக்க மாட்டோம் சில நம்ம சேர்த்திருப்போம் அவங்க போட்டுக்க மாட்டாங்க சில எல்லாருமே சேர்த்திருப்பாங்க அப்போ எங்கெல்லாம் இது ஒரு என்ன பவர் கேட்டீங்கன்னா செக்ஷன் 122 தான் தென் இயர் இயர் தேர் வாஸ் முதல்ல அந்த 1908 வந்த சிபிசியில் ஆர்டர் 21 ரூல் 1 இருந்து 103 மட்டும் தான் இருக்கு 104, 105, 106 இப்போ இருக்கிற மாதிரி இல்லவே இல்லை 103ஓட முடிஞ்சு போயிடும் அந்த ஆர்டர் 21 இயர் இயர் தேர் வாஸ் ரூல்ஸ் 102, 103 தான் இன் ஆர்டர் 21 ஹைகோர்ட் ஆடட் ரூல் 104 and 105 ஆன் 4/9/1949 இந்த நான் சொன்ன ஏற்கனவே 120 செக்ஷன் 122 பவர்ஸ் யூஸ் பண்ணி நான் அவர் ஆண்டபிள் ஹைகோர்ட் ஆடட் ரூல்ஸ் 104 and 105 அதில் ஒரு மூணு ரூல் வச்சு அவங்க ஆட் பண்ணுறாங்க தி சே இந்த நான் சொன்ன இல்லையா அது 1949 சேர்த்த அந்த 104 and 105 இருக்கு இல்லையா அந்த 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 ரூல்ஸை வந்து இருக்கும்போது நம்ம பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம் அந்த ரூல்ஸில் பயன்படுத்தும் போது நம்ம என்ன என்ன பண்ணுறோம் கேட்டிங்கன்னா ஒரு சப் ரூல் வாஸ் ஆடட் 105 சப் ரூல் 5ல செக்ஷன் 5 லிமிடேஷன் ஆக்ட் 1908 இஸ் அப்ளிகபிள் அப்படின்னு ஒரு வார்த்தை சேர்த்துருப்போம் அப்போ என்ன அர்த்தம் 4/9/1949 இருந்து ஆர்டர் 21 ரூல் 105 சப் ரூல் 4 ஒரு பிரிவு இருக்கு அது சொல்லுது 30 நாளுக்கு மேலே போச்சுன்னா நீ செக்ஷன் 5 அப்ளிகேஷன் போட்டுக்கோன்னு சொல்லிடுச்சு அப்போ வி ஆர் ஃபைலிங் அப்ளிகேஷன் அண்டர் செக்ஷன் 105 செக்ஷன் 5 லிமிடேஷன் ஆக்ட் போட்டிருந்தோம் இது அப்படியே இருக்கும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா 1963ல லிமிடேஷன் ஆக்ட் வாஸ் ரிப்பீல்டு இந்த ஓல்டு ஆக்ட் இருந்ததுல 1908 ஆக்ட் இருந்தது இல்லையா லிமிடேஷன் ஆக்ட் தட் வாஸ் ரிப்பீல்டு அண்ட் நியூ லிமிடேஷன் ஆக்ட் 1963 வாஸ் இன்ட்ரடியூஸ்டு இப்போ இதை போட்ட அப்புறமா நம்ம ஏற்கனவே 105 சப் ரூல் 4 வச்சிருந்தோம் இல்லையா லிமிடேஷன் ஆக்ட் 1908 அப்ளிகபிள்னு வச்சிருந்தோம் இல்லையா அதுக்கு வந்து ஒரு பயன் இல்லாமல் போயிடுச்சு இது அப்படியே நடுவில் நிற்குது ஏன்னா 1963 ஆக்ட் புது ஆக்ட் வந்துருச்சு அப்போ அதுக்கு ஒரு யூஸ் இல்லாத என்ன ஆயிடுச்சு கேட்டிங்கன்னா நீங்கள் இது இது நீங்கள் பார்க்கலாம் நீங்கள் அந்த 1908 செக்ஷன் 5 இன் தி நியூ ஆக்டில் பார்த்தீங்கன்னா இட் வாஸ் வேர்டட் இன் செக்ஷன் 5 தட் சிபிசி 108 இருக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் பார்க்கலாம் நீங்கள் ஏன் 1963 வரும்போது சிபிசி 1963 கிடையாது 76 ஆக்ட் வரல அதனால செக்ஷன் 5லேயே சொல்கிறாங்க சிபிசி 108 நாட் அப்ளிகபிள் அப்படின்னு போட்டிருப்பாங்க சூட்டுக்கும் எக்ஸிகூஷனுக்கும் அப்பீலுக்கும் உண்டு அதர் புஸ்டிங்ஸ்க்கு உண்டு ஆனால் இதுக்கு இல்லைன்னு போட்டிருப்பாங்க சப்சிக்வெண்டா என்ன நம்ம ஹைகோர்ட் என்ன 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 பண்ணாங்கன்னா இந்த மாதிரி ஆனதுனால ஒன்றும் செய்ய முடியாம அது மட்டும் இல்லை ஆர்டிகிள் 127 லிமிடேஷன் ஆக்ட்லையும் இது அமெண்ட் பண்றாங்க அதே போல இந்த அமெண்ட்மெண்ட் வருது 1976 ஒரு புது சிபிசி இன்ட்ரோடியூஸ் பண்றாங்க இந்த புது சிபிசி வர்றதுக்கு முன்னாடி நம்ம
நம்ம ஹை கோர்ட்ல என்ன பண்றாங்க 1972ல அந்த நம்ம எத்தனை சொன்னா இல்லையா சப் ரூல் 4 னு இருந்தது இல்லையா அந்த சப் ரூல் 4 வாஸ் டெலீட்டட் சப் ரூல் 4 அட் ஏனா 63 நம்ம லிமிடேஷன் வந்துருச்சு அதனால அந்த 1980 லிமிடேஷன் ஆக்ட் யூஸ் இல்ல தட் சப் ரூல் 4 இருந்து பாருங்க அந்த 4 ன்ற சப் ரூல் வாஸ் டெலீட்டட் டெலீட் பண்ணிட்டு அவர் ஹை கோர்ட் இன்சர்ட்டட் எ ப்ரொவைசோ என்ன ப்ரொவைசோ அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும் அந்த ப்ரொவைசோ என்ன சொல்றது கேட்டீங்கன்னா தி ப்ரொவைசோ ஆஃப் செக்ஷன் 5 ஆஃப் லிமிடேஷன் ஆக்ட் ஷால் அப்ளை டு அப்ளிகேஷன் அண்டர் சப் ரூல் 1 அப்படின்னு ஏற்கனவே இருந்தது அந்த சப் ரூல் அந்த அந்த ப்ரொவைசோ அந்த இதை நம்ம டெலீட் பண்ணிட்டு நம்ம என்ன பண்றோம் ஒரு செகண்ட் ஒரே செகண்ட் சாரி ஒன் செகண்ட் அது கட் பண்ணி வச்சா எங்க வச்சுக்கணும் தெரியல எஸ் என்ன கிடையாது ஒரு ப்ரொவைசோ ஆட் பண்றாங்க If the applicant satisfied the court that he had sufficient cause for not making an application within such a period. என்ன பாருங்க 30 நாளுக்குள்ள போட முடியாததுக்கு ஏதாவது ஒரு தகுந்த காரணம் ஒரு சொல்லியிருந்தாருனா நீதிமன்றம் அது சரின்னு சொன்னதுனா கோர்ட் அதை வந்து அந்த அப்ளிகேஷனை அது ஒரு அப்ளிகேஷன் ஃபைல் பண்ணலாம் அதை கன்சிடர் பண்ணலாம்னு சொல்லி ஒரு ப்ரொவைசோ வாஸ் ஆடட் ஆன் 1/11/1972 இப்போ பாருங்க இப்போ நம்மளோட 49 ஆக்டில் இருந்த அந்த செக்ஷன் 5 அப்ளிகபிள் டைரக்ட் வேர்ட் ரிமூவ்டு ஆனா ப்ரொவைசோ வாஸ் ஆடட் 72ல இது அப்படியே இருக்கு அமலுக்கு இருக்கு ஒரு 4 வருஷம் இது அப்படியே இருக்கும் போது நியூ சிபிசி வாஸ் அமெண்டட் 1976ல ஒரு அமெண்ட்மெண்ட் வருது சிபிசியில சிபிசி அமெண்ட் ஆன உடனே இப்ப என்ன கேள்வி கேட்டீங்கன்னா 72ல பண்ண அமெண்ட்மெண்ட் இருக்கா இல்லையா இந்த ப்ரொவைசோ ஆட் பண்ணோம் இல்லையா படஸ் இருக்காது கண்டிப்பா 1949ல நம்ம கொண்டு வந்த செக்ஷன் 5 அப்ளிகபிள்னு சொல்ற வார்த்தை கிடையாது அது அது அதுக்கு போஸ் இல்லை ஆனா இந்த அமெண்ட்மெண்ட் இருக்குமா இல்லையா அப்படின்றது ஒரு டவுட் அப்படியே இருந்துட்டே இருக்கு நம்ம 76 அமெண்ட்மெண்ட் ஆன அப்புறமா சிபிசியில தொடர்ந்து இந்த விவாதங்கள் நடந்து கொண்டிருக்கிறது செக்ஷன் 5 வரும் வராது வரும்னு சொல்லும் போது ஒரு ரெண்டு திருப்பு மட்டும் நான் சொல்றேன் இன்ட்ரெஸ்டிங்கா 1989 லா வீக்லி 178 2003-4 லா வீக்லி 48 இந்த ரெண்டு திருப்பும் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா இந்த பாயிண்ட்டுக்குள்ள போல செக்ஷன் 5 வருமா வராதுன்னா செக்ஷன் 5 வராது அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு சொல்லிட்டாங்களே தவிர இந்த ப்ரொவைசோ ஒன்று இருந்தது இல்லையா 1972 அதுக்கு பவர் இருக்கா இல்லையா அது அது குறித்து எந்த கருத்தும் இந்த தீர்ப்புகள் சொல்லப்படவில்லை வேற எந்த தீர்ப்பும் சொல்லப்படவே இல்லை இது அப்படியே இருக்கு ஆனா ஆந்திரா என்ன பண்றாங்க கேட்டீங்கன்னா 30/11/1972 ஆந்திரால அகைன் சப் ரூல் 4 வாஸ் ஆடட் தி ப்ரொவிஷன்ஸ் ஆஃப் செக்ஷன் 5 ஆஃப் இந்தியன் லிமிடேஷன் ஆக்ட் 1963 ஷால் அப்ளை டு ஆல் அப்ளிகேஷன் அண்டர் சப் ரூல் 3 சேர்த்துட்டாங்க இது எப்படி நம்ம முதல் 1949ல வச்சிருந்தோம் இல்லையா அதே மாதிரி ஒரு ரூலை ஆந்திரால 1992ல இன்சர்ட் பண்ணிட்டாங்க அதனால இப்ப நீங்க யாராவது பாத்தீங்கன்னா ஆந்திரா சைட்டேஷன் கொண்டு கொடுத்து செக்ஷன் 5 அப்ளிகபிள் சொன்னாங்கன்னா யாரும் ஏமாந்துடாதீங்க டிகிரி ஹோல்டர் கவுன்சில் ஆர் ஜேடி கவுன்சில் ஆர் கோர்ட் கூட யங் ஜுடிஷியல் ஆஃபீஸர்ஸ் கூட செக்ஷன் 5 லிமிடேஷன் அப்ளிகபிள் சொல்லி ஆந்திராவில் அமெண்ட் பண்ணியாச்சு நம்ம அமெண்ட் பண்ணல அதனால செக்ஷன் 5 இஸ் நாட் அப்ளிகபிள் டு அவர் ஸ்டேட் தமிழ்நாடு கிடையாது கேரளா கிடையாது கேரளாவில் கூட தெர் இஸ் நோ சச் அமெண்ட்மெண்ட் டு 106 சப் ரூல் 4 அப்படி கிடையாது ப்ரொவைசோ கிடையாது கேரளாவில் அதனால ஸ்டில் கேரளா அந்த அது வந்து இட் இஸ் நாட் அப்ளிகபிள் இது இது அப்படியே இருக்கு நீங்க இப்போ ஹானரபிள் விஆர்எஸ் ஜெயிட் இந்த இந்த நான் சொன்ன திருவாரூர் சிட் ஃபண்ட் கேஸ் அங்கே போறது அங்கே போகும்போது ஹி மேட் இட் தரோடு டீட்டெயில் அவர் டிஸ்கஷன் அவர் பண்ணுறாரு பண்ணிட்டு 1976 ஆக்ட் 1999 சிபிசி 2002 சிபிசி எல்லா சிபிசிலையுமே இந்த 76ல நம்ம ஒரு திருத்தம் பண்ணோம் இல்லையா ப்ரொவைசோ ஆட் பண்ணோம் இல்லையா இந்த ப்ரொவைசோ இஸ் நாட் இன்கன்சிஸ்டன்ட் வித் தி நியூ சிபிசி சிபிசிக்கு இன்கன்சிஸ்டண்டாக இல்லை இன்கன்சிஸ்டண்டாக இதெல்லாம் இல்லையோ அந்த ஹைகோர்ட் அமெண்ட்மெண்ட் ரூல்ஸ் எல்லாம் ஸ்டில் ஹோல்டு குட் அப்படின்றது அவர் ஒரு அவர் வந்து அழகாக கண்டுபிடிச்சு அதை வந்து தெளிவாக கொடுத்துட்டு அவர் என்ன சொல்றாரு திருப்பி கேட்டீங்கன்னா அகெயின் செக்ஷன் 5 இஸ் நாட் அப்ளிகபிள் டு தமிழ்நாடு மெட்ராஸ் அமெண்ட்மெண்ட் இல்லை அப்படி இல்லை ஏன்னா 49ல அது போயிடுச்சு ஆனால் 76ல நம்ம கொண்டு வந்த அந்த ப்ரொவைசோ ஆட் பண்ணோம் இல்லையா செக்ஷன் 5 30 நாள் முடிஞ்சிருச்சுன்னா
நீங்க ஒரு அதே நீங்க வந்து அந்த காரணம் சொல்லுங்க அந்த காரணம் சரியா இருந்ததுன்னா அந்த கோர்ட் எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்னு சொல்றோம் இல்லையா அந்த பிரிவு நீக்கப்படவில்லை இன்னும் ஏன் நீக்கப்படவில்லை ஏன் அமலில் இருப்பதாக கொள்ள வேண்டும் கேட்டீங்கன்னா தட் இஸ் நாட் இன்கன்சிஸ்டன்ட் வித் தி சென்ட்ரல் ஆக்ட் வருது இல்லையா 1976 சிபிசி சென்ட்ரல் ஆக்ட் வரும்போது அதுக்கு இன்கன்சிஸ்டன்டா இல்ல இல்லைன்னு சொல்ல வந்துச்சுனாலே அது எல்லாமே வந்து இட் இஸ் ஸ்டில் ஹோல்ட் குட் தான் அதுல எந்த தவறும் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் வந்து அந்த அந்த தீர்ப்புல அதை சொல்லியிருப்பாரு இந்த தீர்ப்பை நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா இப்ப நான் சொன்ன விவரங்களை புரிந்து கொண்டீங்கன்னா நீங்க நீதிமன்றத்தை சொல்ல முடியும் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்ல முடியும் உங்க வழக்கறிஞர் சொல்ல முடியும் உங்க வழக்குல நீங்க எதிர்வாதமோ வாதமோ செய்ய முடியும் செக்ஷன் 5 ஸ்டில் இஸ் நாட் அப்ளிகபிள் பட் ப்ரொவைசோ மேட் இன் தி இயர் 1972 ஸ்டில் ஹோல்டு குட்னு அவர் செட்டில் பண்ணிருக்காரு அதனால அந்த ப்ரொவைசோ இட் படி நம்ம அப்ளிகேஷன் போடலாம் எப்படி போடுறதுன்னு கேட்டீங்கன்னா நீங்க சட்டசட் அப்ளிகேஷன்லயே Set-aside application, you have to state the other reason also. உப்பதாலக்குள்ள போடல அதுக்கு ஒரு காரணம் சப்சிக்வெண்டா நான் ஏன் போடல மூன்று நாள் ஆயிடுச்சு பத்து நாள் ஆயிடுச்சு அஞ்சு நாள் ஆயிடுச்சு என்ன காரணம் அதுக்கு இந்த காரணம் சொல்லி நீங்க ஒரு மனு தாக்கல் பண்ணா போதும் தனியா ரெண்டு மனு செக்ஷன் 5 ஒன்னு ஆர்டர் 21/106 ஒன்று போட வேண்டியதில்லை இதுல இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கொள்ள கேட்டீங்கன்னா ஏற்கனவே பழைய 1949லயோ 76 முன்னாடி இருந்த சிபிசில நம்ம சொல்லியிருந்த 104 அண்ட் 105 ரூல் தான் இப்ப நியூ சிபிசில என்ன ஆயிடுச்சு 76லயும் 1905 and 106 ஆயிடுச்சு வேற ஒன்னும் வித்தியாசம் இல்ல நீங்க பழைய புக்கு கடைசியா எடுத்துக்கோங்க லைப்ரரியில எடுத்து பாருங்க நீங்க அங்க இருந்த 104 and 105 now 105 and 106 இதுதான் வித்தியாசம் அதனால செக்ஷன் 5 வருமா வராதா என்பதற்கான தீர்ப்புகள் நான் அதை குடுத்திருக்கேன் நான் சொன்ன அந்த ஆந்திரா தீர்ப்பு சொன்னா இல்லையா ஆந்திரா தீர்ப்பு என்னுடைய நோட்ஸ்ல குடுத்திருக்கேன் நீங்க அதை படிச்சு பாத்தீங்கன்னா எப்பெல்லாம் செக்ஷன் 5 வருமா கேட்டா தைரியமா நீங்க சொல்லலாம் செக்ஷன் 5 இ
அதனால நமக்கு வந்து இட் இஸ் அப்ளிகபிள் பை வே ஆஃப் அடிஷ்னல் ஃபேக்டர்ஸ் சொல்லிக்கலாம் நீங்க இது மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. தென் அடுத்தது நம்ம பார்க்க போடுது ஸ்டே அப்ளிகேஷன் ஆர்டர் 21 ரூல் 26. எப்பெல்லாம் ஸ்டே அப்ளிகேஷன் எங்கெல்லாம் போடணும் அப்படின்றதுக்காக நீங்க பாத்தீங்கன்னா முதல்ல என்ன கேட்டீங்கன்னா நான் அதுவும் பிரிச்சு கொடுத்துருக்கேன் டைம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் முடிக்க போறேன். எப்படி கேட்டீங்கன்னா ஸ்டே அப்ளிகேஷன் எப்போ முதல்ல வரும் கேட்டீங்கன்னா முதல்ல எடுத்த உடனே தீர்ப்பு வழங்கப்பட்ட உடனே அங்கேயே நீங்க ஒரு ஸ்டே அப்ளிகேஷன் போடணும். ஃபர்ஸ்ட் அப்ளிகேஷன் அதுதான். இந்த மாதிரி பாருங்க நான் வந்து இது வந்து என்ன இந்த தீர்ப்பை நிறைவேற்றினார்னா எனக்கு பாதகமாக அப்பீல் போறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா தி கோர்ட் விச் பாஸ் டிகிரி ஹேஸ் டு ஸ்டே கிராண்ட் ஸ்டே. நீங்க அங்கேயே ஒரு அப்ளிகேஷன் போடலாம். என்ன ப்ரொவிஷன் ஆர்டர் 41 ரூல் 5 சப் ரூல் 1 நீங்க அப்ளிகேஷன் போடலாம். ஒன்னு நான் போடலையா அங்க சான்ஸ் என்ன மிஸ் பண்ணிட்டேனா பரவாயில்ல நான் டிகிரி காப்பியே வாங்கவே இல்லை. ஆனா டிகிரி ஹோல்டர் டிகிரி காப்பி வாங்கிட்டார் இபி போட்டுட்டார் ஜேடிக்கு இன்னும் காப்பி தரல நான் அப்பீல் போறேன் அப்பீல் கோர்ட்ல போய் நான் நீங்க என்ன பண்ணோம் அப்பீல் காப்பி வாங்கிட்டீங்கன்னா அப்பீல் கோர்ட்ல போய் ஆர்டர் 41 சப் ரூல் 5 ஆர்டர் 41 ரூல் 5 சப் ரூல் 2ல ஒரு ஸ்டே அப்ளிகேஷன் இஸ் மெயின்டனபிள் எனக்கு ஸ்டே கொடுக்க பாருங்க எக்ஸிக்யூட் நான் அப்பீல் போட்டிருக்கேன் எக்ஸிக்யூட் பண்ணா சொல்ல முடியும். இது ரெண்டாவது ஸ்டே அப்ளிகேஷன் அப்பீல் கோர்ட்ல அப்பீல் கோர்ட்லேயே நான் ஸ்டே அப்ளிகேஷன் போடல தென் இங்கேயும் நான் ஸ்டே அப்ளிகேஷன் போடல அப்பீலே நான் போடலன்னு சொன்னீங்கன்னா எக்ஸிக்யூட்டிங் கோர்ட்ல போய் நீங்க ஸ்டே அப்ளிகேஷன் போட முடியுமா கேட்டா தெர் இஸ் நோ சச் ப்ரொவிஷன். 151 தான் நீங்க போட முடியும் ரூல் செக்ஷன் 94 கூட சேர்த்துக்கலாம் நீங்க செக்ஷன் 94E அண்ட் செக்ஷன் 151 எக்ஸிக்யூட்டிங் கோர்ட்ல போயிட்டு ஒரு அப்ளிகேஷன் போட்டு இங்க பாருங்க எனக்கு டிகிரி காப்பி தரவே இல்லை அவர் மட்டும் டிகிரி ஹோல்டர் வாங்கி இபி போட்டார் நான் அப்பீலுக்கு டைம் இன்னும் முடியல எனக்கு நான் வந்து பார்த்துட்டு இருக்கேன் அட்வொகேட்டை பார்த்துட்டு இருக்கேன் இல்லை எனக்கு காப்பி இன்னும் கிடைக்கலன்னு சொன்னீங்கன்னா நகல் பெறும் வரையில மட்டும்தான் இந்த மனு நீங்க போட முடியும். அதுக்கு ப்ரொவிஷனே கிடையாது எனக்கு கேட்டீங்கன்னா நீங்க 151 தான் நீங்க போட்டு அதை கேட்க முடியும். ஒன்று அப்போ ஆர்டர் 21 26 சொல்றீங்களா அது எங்க வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இது டிரான்ஸ்மிட் பண்ணிட்டீங்க நீங்க இந்த டிகிரியை டிரான்ஸ்மிட் கோர்ட்ல போய் நீங்க அப்ளிகேஷன் போடணும் எனக்கு நகல் தரவே இல்லை பாருங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க சொன்னீங்கன்னா அப்பீல் போறேன்னு சொன்னீங்கன்னா அதற்கான பிரிவு தான் ஆர்டர் 21 ரூல் 26. அப்போ ஆர்டர் 21 ரூல் 26 பயன்படுத்தக்கூடிய ஒரே நீதிமன்றம் எது கேட்டீங்கன்னா டிரான்ஸ்மிட் ஆன பிறகு அந்த எக்ஸிக்யூட்டிவ் கோர்ட் தான் நாட் ட்ரையல் கோர்ட்டும் கிடையாது அப்பீல் கோர்ட்டும் கிடையாது. அப்பீல் கோர்ட்டுக்கு வேற ப்ரொவிஷன் இருக்கு ட்ரையல் கோர்ட்டுக்கு வேற ப்ரொவிஷன் இருக்கு. இந்த மூன்று வகையில இந்த அப்ளிகேஷனை பிரிச்சிட்டீங்கன்னா நீங்க வந்து டவுட் இருக்காது. இன்னும் ரெண்டு ஞாபகம் வச்சுக்கலாம் நீங்க எக்ஸ்பார்ட் டிகிரியை வாங்கி கொண்டு வந்து ஒரு இபி போட்டார் அந்த கோர்ட்லயே எக்ஸிக்யூஷன் சைட்ல இப்ப நான் ஸ்டேபிஷன் போட முடியும் கேட்டீங்கன்னா நீங்க ட்ரையல் சைட்ல போயிட்டு அதே நீங்க திருப்பி ஒரு மனு போடலாமே தவிர அகைன் எக்ஸிக்யூட்டிவ் கோர்ட்ல போட முடியும். அப்ப நீங்க எக்ஸிக்யூட்டிவ் கோர்ட்டுக்கு ஸ்டே வழங்குறதுக்கு இடமே இல்ல பாருங்க. நீங்க எக்ஸிக்யூட்டிவ் கோர்ட் ஸ்டே வழங்குறதுக்கான வழிவகைகளே எப்ப இருக்கு ஒரே இடத்துல 21 26 அதுவும் நீங்க வந்து டிகிரி காப்பியை வாங்கலன்னு சொன்னாதான். டிகிரி காப்பி நீங்க வாங்கிட்டீங்கன்னா அந்த மாதிரி நீங்க ஒரு நகல் வாங்குறதுக்கு ஒரு வழியே இல்ல அதுவும் ஞாபகத்தை வச்சுக்கோங்க. நீங்க அதுக்கு நான் சார்ட்டே போட்டு கொடுத்துருக்கேன்னா எப்பெல்லாம் ஸ்டே அப்ளிகேஷன் எங்கெல்லாம் ஃபைல் பண்ணணும் வென் டு பி ஃபைல்ட்
where to be filed, when not maintainable, what is the provision to be used, reason for filing stay application. அப்படி நீங்க அந்த இந்த இந்த இதெல்லாம் கட்டமே போட்டு நான் அழகாக கொடுத்துருக்கேன். அதை படித்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதுக்கு கீழாகவே ஸ்டே அப்ளிகேஷன் மெயின்டெனபிள் எப்போ எப்போ மெயின்டெனபிள் இல்லை அப்படின்ற பிரிவுகளும் அதில் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பிரிவு தெரிந்து கொள்ளலாம். தென் லாஸ்ட் ப்ரொவிஷன் என்ன கேட்டிங்கன்னா 21-28 ஆர்டர் ஆஃப் கோர்ட் விச் பாஸ் டிகிரி ஆர் ஆஃப் அப்பலட் கோர்ட் ஷால் பி பைண்டிங் அப் ஆன் தி கோர்ட். அப்பலட் கோர்ட் எப்படி டிகிரி பாஸ் பண்ண கோர்ட்டுக்கு வருதோ அதே போல அப்பலட் கோர்ட் கொடுத்த டிகிரியுமே இந்த எக்ஸிகூஷன் இந்த கோர்ட்டை கட்டுப்படுத்தும். அது இதே ப்ரொசீட் பி ஃபாலோடு. அதுக்காக then order 21 rule 29 and kadikina to prevent the purpose of 29 and kadikina the JD being compelled to satisfy the decree by providing a sum due when it might be proved that on balance ki vote idu paanga rendu perukume irukku indha suit mudichada na indha case nadatha easy ah irukum degree holder or degree vechirukkar JD or degree vechirukkar andha nerathile to avoid multiplicity of execution proceedings ஒரு டிகிரி டிகிரி டு பி ஸ்டேடு அந்த டிகிரியை ஸ்டே பண்ணுறதுக்கு இந்த 21-29 வந்து ஃபாலோ பண்ணலாம். ரொம்ப ரேர் ப்ரொவிஷன்ஸ் இதை நம்ம பயன்படுத்துறது அது கொஞ்சம் ஞாபகத்தில் பார்த்துக்கோங்க நீங்கள். தென் அப்புறம் இன்னொரு பாயிண்ட் சொன்னேன் கேட்டிங்கன்னா எக்ஸிக்யூட்டிங் கோர்ட் கேன் கோ பிகைண்ட் தி டிகிரினா நோ என் ஜென்ரல் ப்ரொவிஷனாக தான். இன்ட்ரெஸ்ட்டை மாற்றலாமா ஐயோ ரொம்ப ஜாஸ்தி வட்டி கொடுத்துட்டாங்க சிட் ஃபண்ட் அவார்டில் ஆர்பிட்ரேட்டர் கொடுத்துட்டாரு இந்த சிவில் கோர்ட் கொடுத்துட்டாங்க நான் இன்ட்ரெஸ்ட் கொஞ்சம் குறைக்கிறேன்னு சொல்லி குறைக்க முடியுமானா தி எக்ஸிக்யூட்டிங் கோர்ட் ஹேஸ் நோ பவர் அப்படி பண்ண முடியாது. தென் போலீஸ் போலீஸ் அப்ளிகேஷன் கொடுக்கலாமா போலீஸ் எடுக்க ஒரு அப்ளிகேஷனே அவசியம் இல்லை. ஆனாலும் 151 ஒரு அப்ளிகேஷன் ஃபைல் பண்ணலாம். ஆர்டர் 21 rule 32 அப்ளிகேஷன் போட சொல்றாங்க சில இடத்துல. அப்போ நீங்கள் போலீஸ் வேணும்னா கூட நீங்கள் அப்ளிகேஷன் ஃபைல் பண்ண முடியும். அது நீங்கள் பார்த்துக்கோங்க. தென் இன்னொரு பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூஷன் ஆஃப் டிகிரி அவுட் சைட் இந்தியா. நம்ம எப்படி நான் சொன்னேன் ஃபாரின் அவார்டு இங்கே வருது நம்ம டிகிரி வெளிநாட்டுக்கு போகுது சொன்னீங்கன்னா எப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்கான ஜிஓ இருக்கணும் ரெசிப்ரோக்கல் அக்ரிமெண்ட் அந்த ரெண்டு கண்ட்ரிக்கும் இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கான பிரிவுகள் செக்ஷன் 43 செக்ஷன் 44 செக்ஷன் 45 செக்ஷன் 45A நம்ம நாட்டுக்கு அந்த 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 பிளேஸில் வந்து அதிகாரம் இருந்தால் எக்ஸிக்யூட் பண்ணிக்கலாம். இல்லைனா நம்ம அந்த ரெண்டு நாட்டுக்கும் ஒரு அக்ரிமெண்ட் இருக்கணும் அந்த மாதிரி பண்ணுறதுக்கு. ரெவன்யூ கோர்ட்டு டிகிரி ஆர்டர் இருந்ததுன்னா அது தட் ஆல்சோ கேன் பி எக்ஸிக்யூட்டட் இந்த எனிவேர் இன் தி ஸ்டேட் பண்ண முடியும். அதுக்கான ப்ரொவிஷன்ஸ் சொல்லியிருக்கலாம். தென் ஃபாரின் ஜட்மெண்ட் எதெல்லாம் ஃபாரின் ஜட்மெண்ட் ஃபாரின் ஜட்மெண்ட்டை ஹவு டு பி எக்ஸிக்யூட்டட் வாட் ஆர் தி டாக்குமெண்ட் நெசசரி டு ஃபைல் இபி அலாங் வித் ஃபாரின் ஜட்மெண்ட் அதெல்லாம் பாயிண்ட்ஸ் நான் கொடுத்தேன் இப்போ எல்லாம் படிச்சுட்டு இருந்தா நேரம் இல்லையா ஆல்ரெடி 2 hours ஆயிடுச்சு அதில் அந்த நான் அப்படியே ஸ்கிப் பண்ணுறேன். நீங்கள் அதை மட்டும் நீங்கள் ஒரு கிளான்ஸ் வந்து ஃபாரின் அவார்ட்ஸ் மட்டும் நான் டீட்டெயிலாக சொல்ல முடியல ஐ மோஸ்ட் ஐ ஹவ் கவர்ட் தி ஜென்ரல் ப்ரொவிஷன்ஸ். இப்போ நம்ம இனிமேல் பார்க்க போகிறதெல்லாம் இந்த ஜென்ரல் ப்ரொவிஷன் இங்கே ஞாபகத்தில் வச்சுக்கிறோம். இதெல்லாம் யூ ஹவ் டு அப்ளை அரெஸ்ட் அப்போ நீங்கள் அப்ளை பண்ண வேண்டியிருக்கும் அட்டாச்மெண்ட்ல அரெஸ்ட் பண்ண வேண்டியிருக்கும் சேல்ல பண்ண வேண்டியிருக்கும் டெலிவரியில் பண்ண வேண்டியிருக்கும் அப்பெல்லாம் இதே ரூல்ஸ் இதே செட்டிங் ஆஸ் அப்ளிகேஷனாக இதே ஸ்டே தான் இதெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ண வேண்டியிருக்கும். அது மட்டும் நீங்கள் ஒரு கிளான்ஸ் நீங்கள் பார்த்துக்கொள்ள வேண்டியது. தென் எப்பெல்லாம் அப்பீல் ஃபைல் பண்ணோம் இதெல்லாம் அப்பீலபிள் ஆர்டர் ஃப்ரம் எக்ஸிக்யூட்டிங் கோர்ட் அதுக்கும் அந்த ரூல்ஸ் கிடைக்கும். ஆர்டர் 21 rule 34 ஆர்டர் 21 rule 72 ஆர்டர் 21 rule 92 ஆர்டர் 21 rule 106 ஆர்டர் 21 rule 105 செக்ஷன் 47 ஆர்டர் 21 rule 43 கேபிட்டல் ஏ சப் ரூல் 2 சப் ரூல் சி ஆர்டர் 21 rule 58 ஆர்டர் 21 rule 98 ஆர்டர் 21 rule 100 இதெல்லாம் அப்பீல் ஃபைல் பண்ணும் நீங்கள். இதில் இதை தவிர அத்தனை உத்தரவுகளுக்குமே நீங்கள் ரிவிஷன் தான் ஃபைல் பண்ண முடியும் அப்பீல் வராது. இதுதான் இது வந்து நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். ரிவிஷன் எங்கே வரும் ஹைகோர்ட் தான் ரிவிஷன் வரும். அப்பீல் எங்கே வரும் முன்சிபல் கோர்ட் ஆர்டராக இருந்தால் சப்கோர்ட்லேயே சப்கோர்ட் ஆர்டராக டிஸ்ட்ரிக் கோர்ட் ஆர்டர்னா அகைன் ஹைகோர்ட். இது வந்து அப்பீலுக்காக. பட் ஆனால் ரிவிஷன் அப்படி கிடையாது எல்லா ரிவிஷனுமே நீங்கள் வந்து அங்கே தான் ஃபைல் பண்ணோம். என்னோட மேடம் ஹலோ ஹலோ